ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் L2 வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு கடைசி நாள் 9வது சாப்டர் முடிச்சு விடலாம். இது நம்ம பிரபுபாதோட அந்த இதுல இருந்து உண்மை உருவில இருந்து பார்த்துட்டு அப்புறம் then we will go to the PPT also. நம்ம முன்னாடி கிளாஸ் எல்லாம் PPT பண்ணியிருந்தோமே, அதையும் ஒரு ரிவிஷன் மாதிரி பண்ணிட்டோம்னா கொஞ்சம் ஒரு மாதிரி நல்லா புரியும். எஸ், இப்போ சாஸ்வதா மாதாஜி தான் பிரணத்தி எடுத்துக்கிறீங்க. எடுக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, எடுக்கிறேன் மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்ச்ச. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पदे गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्त्याय कृष्ण प्रेम प्रतायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तत्भक्ताय नमो नमः. नमः ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण मा. Thank you so much. எஸ், யாரு ஜானி மாதா, நீங்க தான் படிக்கணுமா? நான் படிக்கட்டுமா மாத்தா? ஐஸ்வர்யா மாதாஜி வரலையே. நீங்க படிங்க. கீதா மாதாஜி அங்க ஊருக்கு போயிருக்காங்க. நீங்க படிங்க. சிப்ரம் பவதி தர்மாத்மா சாஸ்வத் சாந்திம் நிகச்சதி கௌந்தேய பிரதிஜானீஹி நமே பக்த பிரணஷ்யதி. சிப்ரம் மிகு விரைவில் பவதி ஆகிறான் தர்ம ஆத்மா, தர்மத்தின்படி செயல்படுபவன். சாஸ்வத் சாந்திம் நித்திய அமைதியை நிகச்சதி அடைகின்றான். கௌந்தேய குந்தியின் மகனே, பிரதிஜானிஹி அறிவிப்பாய், ந இல்லை, மே எனது பக்தன், பிரணஷ்யதி அழிவது. அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாகி நித்தியமான அமைதியை அடைகின்றான். குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக. பொருளுரை: இதை தவறாக புரிந்து கொள்ளக் கூடாது. தீங்கிழைக்கும் செயல்களில் ஈடுபட்டிருப்பவன் எனது பக்தனாக முடியாது என்று 7ஆம் அத்தியாயத்தில் இறைவன் கூறினார். அதே சமயத்தில் எவனொருவன் இறைவனுக்கு பக்தி செலுத்தவில்லையோ அவனிடம் எந்தவித நற்குணமும் இருக்க முடியாது. எனவே தற்போது எழும் வினா என்னவெனில், மோசமான செயல்களில் ஈடுபடுகிறவன் எதிர்பாராமல் ஈடுபட்டாலும் சரி, விருப்பத்துடன் ஈடுபட்டாலும் சரி, எவ்வாறு தூய பக்தனாக இருக்க முடியும்? இவ்வினா இத்தருணத்தில் மிகவும் பொருத்தமானதாகும். பகவானின் பக்தி தொண்டிற்கு என்றுமே வராதவர்கள் என்று 7ஆம் அத்தியாயத்தில் கூறப்பட்ட துஷ்டர்களிடம் ஸ்ரீமத் பாகவதத்தின்படி எந்த நற்குணமும் இருக்க முடியாது. பொதுவாக 9 வித பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள பக்தன் தனது இதயத்தில் உள்ள எல்லா ஜட களங்கங்களையும் தூய்மைப்படுத்துகின்றான். அவன் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளை தனது இதயத்தில் வைப்பதால் பாவத்தின் களங்கங்கள் அனைத்தும் இயற்கையாகவே கழுவப்பட்டு விடும். பரமபுருஷரை பற்றிய தொடர்ந்த சிந்தனை இயற்கையாகவே அவனை தூய்மைப்படுத்துகின்றது. வேதங்களின்படி ஒருவன் தனது உயர்நிலையிலிருந்து வீழ்ச்சி அடைந்தால்
அவன் தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள பற்பல சடங்குகளை செய்தாக வேண்டும். ஆனால் இங்கே அத்தகு கட்டுப்பாடு இல்லை. ஏனெனில் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளை நினைப்பதன் காரணத்தால் பக்தனின் இதயத்தில் தூய்மைப்படுத்தும் முறை ஏற்கனவே உள்ளது. எனவே ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்னும் ஜபம் நிறுத்தாமல் தொடரப்பட வேண்டும். எதிர்பாராத வீழ்ச்சிகளிலிருந்து இது பக்தனை பாதுகாக்கும். இவ்வாறாக அவன் எல்லாவித ஜடக்களங்களிலிருந்தும் நித்தியமாக விடுபட்டு வாழ்வான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நாம ஜபத்துக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் ஒரு இதுலயும் கொடுக்குறாங்க இல்லையா? நாட் ஓன்லி இது, வேற நம்ம ஸ்கிரிப்சர்ஸ் எடுத்து படிச்சாலும் சைத்தன்ய சரிதாமிர்தம் படிச்சாலும், நான் காத்தால அதானே படிக்கிறோம், பாகவதம் படிச்சு சைத்தன்ய ஜபம் 520 ஆரம்பிச்சிருங்க, 520 525 கிருஷ்ண புக் ரீடிங் அதுவும் படிப்போம். இதுல எல்லாம் ஒரு ஸ்லோகம் இது வந்துடும், நடுநடுல இது வரும். ஜப்பாவோட இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. சோ அதனாலதான் வந்து ஆணித்தரமா நம்ம சொல்லலாம் ஜப்பம், ஏன்னா கலியுகத்த தர்மம் அதுதானே. சோ ஜபம் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். செகண்டரி தான், பாக்கி எல்லாமே நம்ம படிக்கிறதெல்லாம் செகண்டரி. எஸ், இது என்ன க்ஷிப்ரம் பவதி தர்மாத்மா சஸ்வத் சாந்தி நிவச்சதி கௌந்தேய பிரதிஜானி நமே பக்த பிரணஷதி. நமே பக்த, என்னுடைய பக்தர்கள் அழிய மாட்டார்கள், அது மாதிரி சொல்லு அப்படின்னு. அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாகி, யாரு டிவோட்டி, யார் பகவான் கிருஷ்ண பக்தனாக இருக்கானோ அவன் வெகு விரைவில் தர்மாத்மா, மகாத்மாவை பத்தி நம்ம நடுவில் படிச்சோம், அதே போல தர்மாத்மாவாகி நித்தியமான அமைதியை அடைகின்றான். பொருத்தின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்று தைரியமாக அறிவிப்பாயாக. பொருளுரையில் என்ன கொடுத்திருக்காரு? இதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. தீங்கிழைக்கும் செயல்களில் ஈடுபட்டிருப்பவன் எனது பக்தனாக முடியாது என்று 7ஆம் அத்தியாயத்தில் இறைவன் கூறினார். யாரு கெட்ட வழியில இருக்காங்களோ, இந்த என்னது இந்த அகர்மா பண்றவங்கள டெஃபினெட்லி தே வில் நாட் பி அ டிவோட்டி அட் ஆல். ஏன்னா டிவோட்டியா இருக்கிறவங்க டெஃபினட்டா அவங்களுக்கு அந்த ஒரு எண்ணமே வராது, தீய செயல் பண்ற ஒரு எண்ணம் வராது என்று 7ஆம் அத்தியாயத்தில் இறைவன் கூறினார். அதே சமயத்தில் எவன் ஒருவன் இறைவனுக்கு பக்தி செலுத்தவில்லையோ அவனிடம் எந்தவித நற்குணமும் இருக்க முடியாது, வைசா வசா. எனவே தற்பொழுது எழும் கேள்வி என்னவெனில், மோசமான செயல்களில் ஈடுபடுபவன் எதிர்பாராமல் ஈடுபட்டாலும் சரி, விருப்பத்துடன் ஈடுபட்டாலும் சரி, எவ்வாறு தூய பக்தனாக இருக்க முடியும்? இப்போ ஒருத்தன் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டிவோட்டி இருக்கான், அவனுக்கு அப்படியே ஒரு பணப்பற்றாமை வந்து கொடுத்து, யாரோ சொல்றாங்க லாட்டரி வாங்க, ஏதோ ஒரு கேம்பிளிங் பண்ண, அதுல வந்து வரும் அப்படின்னாக்கா அவன் பண்றான். அவன் வந்து ஏதோ ஒரு போர்ஸ்ல தான் பண்றான். அவன் வந்து கெட்டவன் அந்த மாதிரி எண்ணத்துல இல்ல, நடுவுல அந்த மாதிரி வீழ்ச்சி அடையறான். சோ அவனுக்கு வந்து உடனே இம்மிடியேட்டா ஒரு பட்டம் கட்டி, அவன் என்ன பெரிய ஆசாமி, அதான் போன டைம் மாதாஜி சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, கோயிலுக்கு போச்சுன்னா இப்ப என்ன பெரிய எல்லாத்துக்கும் கோயிலுக்கு எல்லாம் போறா அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு. சோ அந்த மாதிரி எல்லாம் வந்து பேசுறவங்க இருக்காங்க. ஆனா அவங்க வந்து வீழ்ச்சி ஒரு வாட்டி 2 வாட்டி பண்றாங்கன்னாக்க அவங்க வீழ்ச்சி அடைய மாட்டாங்க. ஏன்னா அவன் பக்திலேயே இருக்கிறதுனால அவனை வந்து அந்த மாதிரி கெட்ட எண்ணம் வந்து நடுவுல வந்துட்டு போகுமே தவிர அவன் கெட்டவன் ஆக முடியாது. ஏன்னா வந்து பக்தி தொண்டில பண்ணிட்டே இருக்கான். சோ அவன் வந்து நடுநடுல அப்படி போனாலும் திரும்பி வந்துடுவோம். சோ அவனை வந்து ஒரு கெட்டவன், அவன் வந்து பக்தன் இல்லைன்னு நினைக்க கூடாது. எனவே தற்போது எழும் கேள்வி என்னவெனில், மோசமான செயல்களில் ஈடுபடுபவன் எதிர்பாராமல் ஈடுபட்டாலும் சரி, விருப்பத்துடன் ஈடுபட்டாலும் சரி, எவ்வாறு தூய பக்தனாக இருக்க முடியும்? இக்கேள்வி இத்தருணத்தில் மிகவும் பொருத்தமானதாகும். பகவானின் பக்தி தொண்டிற்கு என்றுமே வராதவர்கள் வாழ கம்பேர் பண்ணித்தனா ஏத்திஸ்ட், யாருமே பக்தி தொண்டில வரதே இல்லை, அவங்கள கம்பேர் பண்ணி என்று 7ஆம் அத்தியாயத்தில் கூறப்பட்ட துஷ்டர்களிடம் ஸ்ரீமத் பாகவதத்தின்படி எந்த நற்குணமும் இருக்க முடியாது. பொதுவாக 9 வித பக்தி தொண்டு, என்னெல்லாம் சிரவணம் கீர்த்தனம், அந்த 9 இது பார்த்தோம், நவவித பக்தி, அது 9 வித பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள பக்தன் தனது நம்ம நாம ஜபமே அதுதான் 9 வித பக்தி தொண்டு அதுல வந்துடுறது. அதனால நாம ஜபத்துக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறான். 9 வித பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள பக்தன் தனது இதயத்துள்ள எல்லா ஜட கலங்களையும் தூய்மைப்படுத்துகிறான். அவன் புருஷோத்தமனான முழுமுதற் கடவுளை தனது இதயத்தில் வைப்பதால் பாவத்தின் களங்கங்கள் அனைத்தும் இயற்கையாகவே கழுவப்பட்டு விடும். பரமபுருஷரை பற்றி தொடர்ந்து சிந்தனை இயற்கையாகவே அவனை தூய்மைப்படுத்துகின்றது. வேதங்களின்படி ஒருவன் தனது உயர்நிலையில் இருந்து வீழ்ச்சி அடைந்தால் அவன் தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள பற்பல சடங்குகளை செய்தாக வேண்டும். நார்மலி பார்த்தா அந்த மாதிரி இருக்கும். மெயின்டைன் பண்ணோம்னா ஒருத்தன் வந்து நல்ல இதுல இருக்கான், அதுல கொஞ்சம் வீழ்ச்சி அடைஞ்சிட்டா அதுக்கு இன்னும் அந்த இதெல்லாம் பண்ண, அதுக்கு என்ன சொல்லுவாங்க, அதுக்கு என்ன, he has to do that பரிகாரம் பிராயச்சித்தம். எஸ் எஸ், பிராயச்சித்தமா மாதாஜி? பிராயச்சித்தம், ஆமா மாதாஜி, பிராயச்சித்தம். ஓ, என்னோட இன்டர்நெட் கனெக்ஷன் ப்ராப்ளம்.
நான் பேசுறது உங்களுக்கு கேட்கலையா? பரிகாரம் கூட சொல்லுவாங்க மாதாஜி, பரிகாரம் பண்றதுன்னு கூட சொல்லுவாங்க. பரிகாரம் வந்தது என் வாயில. பிராயச்சித்தம், அதுதான் ஆக்சுவலி சன்ஸ்கிருத் பிராயச்சித்தம் தான் சொல்றாங்க. சோ அந்த மாதிரி எல்லாம் பண்ணது இயற்கை. அந்த மாதிரி இயற்கை தவறி ஒரு தவறி ஏதோ பண்ணிட்டாங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? இப்ப ஒரு பிரம்மச்சாரியா இருக்கிறவன் வந்து அந்த இது பிரம்மச்சாரியத்தை கடைபிடிக்கான். அவன் அதுல ஏதோ தவறு பண்ணிட்டான்னாக்கா அவன் பிராயச்சித்தம், நிறைய பிராயச்சித்தம் பண்ணி அதுல இருந்து வீட்டின் வெளியில வரணும். சோ அந்த மாதிரி இதெல்லாம் உண்டு. தட் இஸ் சர்டன் ரூல்ஸ் எங்க போட்டிருக்கு. வேதங்களின் படி ஒருவன் தனது உயர்நிலையிலிருந்து வீழ்ச்சி அடைந்தால் அவன் தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள பல சடங்குகளை செய்தாக வேண்டும். ஆனால் இங்க நம்ம இதுல பண்றது ISKCON நாமஜபம்ல. ஆனால் இங்கே அத்தகு கட்டுப்பாடு இல்லை. ஏனெனில் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளை நினைப்பதன் காரணத்தால் பக்தனின் இதயத்தை தூய்மைப்படுத்தும் முறை ஏற்கனவே உள்ளது. எனவே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்னும் ஜபம் நிறுத்தாமல் தொடரப்பட வேண்டும். அது கண்டினியூஸா பண்ணிட்டே இருக்குமா? நடுநொடுல தப்பு வரும், நடுநொடுல ஏதோ பாவ செயல்கள் செய்வோம், ஒரு கொசுவை அடிச்சு விடுறோம், அது மகாபாவம் தானே, ஒரு உயிரை கொல்லுறோமே. பட் அது எல்லாமும் மன்னிப்பு கிடைக்கின்றது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து நம்ம தெரியாம பண்றோம். அதுல இருந்தெல்லாம் நம்ம விடுபட்டு விடுவோம். எதிர்பாராத வீழ்ச்சிகளிலிருந்து இது பக்தனை பாதுகாக்கும். இவ்வாறாக அவன் எல்லாவித ஜட பலங்களில் இருந்தும் நித்தியமாக விடுபட்டு வாழ்வான். அதான் ஜப்பா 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 ஜப்பான்னு அடிச்சுக்கிறாங்க. அண்ட் இட்ஸ் அ வெரி குட் சிஸ்டம். ISKCONல எனக்கு அதுவும் சர்டன்ல மோஸ்ட் ஆஃப் 90% ஐ லைக். எல்லாமே வந்து நல்லா வந்து நம்மள வந்து இப்ப ட்ரெயின் பண்ணி விட்டுறாங்க. கடினமும் இல்லை இல்லையா? நம்ம வந்து ரொம்ப ஹார்ட் இதெல்லாம் இப்ப மாதாஜி சொன்ன போல ஹாஸ்பிட்டல் இருந்தா என்ன ஃபீல்ஸ், ஏன்னா நம்ம அந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் மாலையெல்லாம் வச்சு பண்ணும்போது கொஞ்சம் நம்ம முதல்ல இருந்து நம்ம அந்த மாதிரி பழகாததுனால நமக்கு அந்த ஒரு இது தோன்றது. இப்ப எங்க வீட்லயும் எல்லாம் கூடி இது I think I can stop the recording in a minute. 1 minute. வந்து இது முடிச்சிட்டோம். 9.32 ஜெயந்தி மாதாஜி படிக்க மாட்டாங்க. கமலாவணி மாதா நீங்களே படி. हरे कृष्ण माताजी। मामकी बाथ व्यापस रीत्या ये विषु भावयोन स्त्रियो वैश्यास्तदा शुद्रास्ते विहान्ति भरा कथीम மாம் என்னிடம் கி நிச்சயமாக பார்க்க பிருதாவின் மகனே வியாபாஸ்ரித்ய சரணடைந்து ஏ யாராக அபி இருந்தாலும் சியு கூட பாபயோனயக இடி குலத்தில் பிறந்த சத்ரிய பெண்கள் வைஷ்யர்கள் ததா கூட சூத்ரர்கள் தேகபி அவர்கள் கூட யாந்தி அடைவர் பராம் பரம கதீம் இலக்கை. மொழிபெயர்ப்பு. பிருதாவின் மகனே, பெண்கள் வைசியர்கள் சூத்திரர்கள் என கீழ்குலத்தை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும். பொருளுரை. பக்தி தொண்டில் உயர்ந்த தாழ்ந்த வகுப்பை சார்ந்த மக்களிடையே எவ்வித வேறுபாடும் இல்லை என்பதை இங்கே தெளிவாக பரம புருஷரால் அறிவிக்கப்பட்டுள்ளது. வாழ்வின் ஜடப்பார்வையில் இத்தகு வேறுபாடுகள் உண்டு. ஆனால் பகவானின் திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபட்டிருப்பவனுக்கு இவை கிடையாது. எல்லாரும் பரமகதியை உன்னத இலக்கை அடைய தகுதியுடையவர்களே. ஸ்ரீமத் பாகவதத்தில் 2.4.18 தூய பக்தனுடைய தொடர்பால் தாழ்ந்தவர்களான சண்டாளர்களும் நாயை உண்பவர்களும் தூய்மை அடைய முடியும் என்று கூறப்பட்டுள்ளது. எனவே உயர்ந்த தாழ்ந்த இனத்தைச் சேர்ந்த மனிதனும் முன்னேறும் அளவிற்கு தூய பக்தரின் வழிகாட்டுதலும் பக்தி தொண்டும் வலிமை வாய்ந்தவை. எல்லாரும் இதனை பயிற்சி செய்யலாம். தூய பக்தனிடம் தஞ்சமடையும் சாதாரணமான மனிதனும் தகுந்த வழிகாட்டுதலால் தூய்மை அடைய முடியும். பௌதிக இயற்கையின் பல்வேறு குணங்களுக்கு ஏற்றவாறு மனிதர்கள் பிரிக்கப்படுகின்றனர். சத்வ குணத்தை சேர்ந்தவர்கள் பிராமணர்கள், ரஜோகுணத்தை சேர்ந்தவர்கள் சத்திரியர்கள், ரஜோகுணமும் தமோ குணமும் கலந்தவர்கள் வைசியர்கள் மற்றும் தமோ குணத்தில் உள்ளவர்கள் சூத்திரர்கள். இவர்களை விட கீழ்நிலையில் உள்ளவர்கள் சண்டாளர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். அவர்கள் பாவப்பட்ட குடும்பத்தில் பிறந்தவர்கள்.
பொதுவாக பாவப்பட்ட குடும்பத்தில் பிறப்பவர்களின் உறவினை உயர் வகுப்பினர் ஏற்பதில்லை. ஆனால் பக்தி தொண்டு மிகவும் வலிமையானதாகும். பரம புருஷரின் தூய பக்தர் இழிந்த வகுப்பை சேர்ந்த எல்லா மக்களும் வாழ்வின் மிக உயர்ந்த பக்குவத்தை அளிக்க முடியும். கிருஷ்ணனிடையும் தஞ்சமடையும் போது மட்டுமே இது சாத்தியமாகும். வியபாஸ்ரய என்னும் சொல்லால் குறிப்பிடப்பட்டது போல கிருஷ்ணரிடம் முழுமையாக சரணடைய வேண்டும். பின்னர் அவன் சிறந்த ஞானிகளின் யோகிகளையும் விட மிகவும் சிறந்தவனாக ஆகலாம். ஹரே கிருஷ்ணா. இது கொஞ்சம் ஒரு people will take it wrong அந்த மாதிரி ஒரு ஸ்லோகம் அது. ஓகே, இதுல என்ன கொடுத்திருக்கு? பிரதாவின் மகனை பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் என கீழ்குலத்தை சார்ந்தவர்கள். அப்ப எப்படி பெண்களை கீழ்குலத்தை அப்படி போட்டிருக்காங்க? அது அப்படி என்ன அர்த்தம்? அது வேற அர்த்தம். இப்ப இது வைசியர்கள்னா யாரு? பிசினஸ் பீப்புள். சூத்திரர்கள் வந்து ஒர்க்கர்ஸ். இவங்களை எதுக்கு அந்த மாதிரி கீழ்குலம்னு கிடையாது. இவங்களை யூஆர் ஆல்வேஸ் டைட் அப் வித் சம் ஒர்க். பெண்கள்னா எப்படி? வீட்டுல எப்பவும் வேலை பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்கதான் எல்லாமே. அது இந்த காலம் இல்ல, இந்த காலத்தையும் மல்டி டாஸ்கிங் யாருன்னா பெண்கள் தான் பண்றாங்க. ஆம்பளைகளை விட பெண்களுக்கு தான் மன வலிமை ஜாஸ்தி. உடலால அவங்க வீக்கா இருப்பாங்களா இருக்கும், ஆனா மன வலிமை ஜாஸ்தி. அவங்க எல்லா வேலையும் பண்ணுவாங்க. அப்போ அந்த டோட்டலி டைடப் இதுல கூடி அவங்க கொஞ்ச நேரம் பகவானை நினைத்து கொஞ்சம் ஜப்பா பண்ண அதுவும் பகவான் அவர்களையும் டெலிவர் அவங்களை என்ன இது முக்தி கொடுக்கறதுக்கு முக்தி கொடுப்பா அப்படி. அதே போல வைசியர்கள் அவங்க எப்பவும் பிசினஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு நேரமே கிடைக்காது. அவங்க கூட கொஞ்சம் பிசினஸ் ஒதுக்கி வச்சு கொஞ்ச நேரமாவது பகவானை நினைத்தாங்கனாக்கா அவங்களுக்கும் முக்தி கிடைக்கும். அதே போல சூத்திரர்கள் எப்படி வேலை பண்ணிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு வேற ஒண்ணு இருக்காது. இப்ப பிராமணாஸ் எல்லாம் எப்படின்னாக்கா அவங்க எந்த நேரமும் ஜப்பாலே தான் மூழ்கி இருக்காங்க. ஓகே, அது அவங்களுக்கு பின்ன வேற வழியே இல்லை. அவங்களுக்கு முக்தி டெஃபினட்டா கிடைக்கும். அப்கோர்ஸ் வித் ஃபுல் கான்சன்ட்ரேஷன் பண்ணினா. ஆனா பண்றாங்க அந்த மாதிரி. ஆனா சூத்திரர்கள் எப்படி? அவங்க உழைப்பு தான், அவங்களுக்கு உழைக்கதான் தெரியும். அவங்களுக்கு இந்த ஜப்பா பண்ணவோ வேற அந்த வீரமா பேசியோ இல்ல வைசியர்கள் மாதிரி அதெல்லாம் தெரியாது. அவங்களுக்கு நிறைய உழைப்பாங்க. நாள் முழுக்க உழைச்சாலும் டயர்டா மாட்டாங்க. அந்த மாதிரி உழைப்பாடி. அவங்க கூட கொஞ்ச நேரம் பகவான் நேரத்துக்கு இது செலவு பண்ணாலும் என்னதுனாக்கா அவங்களையும் முக்தி கிடைக்குது. அந்த மாதிரி எண்ணத்துலதான் கீழ்குலம் ஏன் கொடுத்திருக்காங்கன்னா தேர் நாட் இது வேதங்கள் படித்து நல்ல அந்த மாதிரி ஒரு பண்டிதார் அந்த இதுல வரமாட்டாங்க. அதனால அவளை ஆனா சில பேர் என்ன பௌதிக அந்த இதுல என்னது நம்ம இங்க உள்ள மேட்டர் நினைச்சிருந்தா நம்ம அது எப்படி எங்களை கீழ்குலம் சொல்லலாம் அப்படின்னு. பகவானே ஒரு அடுத்த ஸ்லோகால வரும், அடுத்த சாப்டர்ல வருமே, 10th சாப்டர்ல ஐ ஆம் த இன்டெலிஜென்ஸ் இன் விமென். நான் தான் அவளோட பொறுமை, புகழ், பெண்களின் புகழ், பெண்களின் பொறுமை, பெண்களின் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் நான் தான் கொடுத்திருக்கேன் அப்படின்னு. அவர் தான் அந்த ரூபமா அவர் இருக்க. பெண்கள்கிட்ட உள்ள பொறுமைசாலியும் அந்த இதெல்லாமே பகவானுடைய அம்சம் தான். அது அவரே சொல்றாரு. சோ இது நம்ம தப்பா எடுத்துக்க வேண்டாம். நீங்க யாரும் எடுத்துக்க மாட்டீங்க, இருந்தாலும் நான் முதல்லயே சொல்லிட்டேன். அப்படி அந்த மாதிரி இருந்தவர் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும். இப்ப இதுல என்ன கொடுத்திருக்காரு? அது பிரபுபாதா எழுதல. திஸ் இஸ் வாட் ஐ அண்டர்ஸ்டுட். ஏன்னா நம்ம தப்பா நினைக்கப்படாது இல்லையா? பகவான் எழுதுனதெல்லாம் தப்பாக முடியுமா? ஓகே, பிரபுபாதா என்ன கொடுத்திருக்காரு? பக்தி தொண்டில் உயர்ந்த என்ற வகுப்பை சார்ந்த மக்களிடையே எவ்வித வேறுபாடும் இல்லை. பக்தி ஒண்ணு அதுதான். அதனாலதான் நம்ம இஸ்கான்ல யாரு எனி பர்சன் ஹூ இஸ் ஜாயினிங் இஸ்கான் எல்லாம் நாம ஜபம் ஆரம்பிச்சிட்டீங்களா, எல்லாம் கிருஷ்ண பக்தர்கள் ஆகிவிட்டார்கள். எல்லாருமே இதுதான் வைஷ்ணவாஸ் தான். வைஷ்ணவாஸ் எப்படின்னாக்கா பெரிய ஒரு ஸ்தானத்துல இருக்கா. எல்லாருமே வைஷ்ணவா. என்ன வைஷ்ணவோட என்ன மெயின் கிரைட்டீரியா என்னது? பக்தாஸ் ஆஃப் கிருஷ்ணா. கிருஷ்ணாவோட பக்தர்கள் அப்புறம் 4 ரெகுலேட்டிவ்னஸ் எல்லாம் முதல் அப்படியே வந்துடும். ஆட்டோமேட்டிக்கா நம்ம அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது என்ன வைஷ்ணவாஸ். சோ வைஷ்ணவாஸ் இது நம்ம கிருஷ்ண பக்தர்களா இருந்தோம்னாக்கா அது வேற ஒண்ணுமே தாழ்வு என்னது கீழ் ஜாதி மேல் ஜாதி அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இஸ்கான்ல எவ்ரிபடி இஸ் ஈக்குவல். எல்லாம் ஹிப்பீஸ் அந்த மாதிரி எல்லாம் ஜாயின் பண்ணி அவங்க எல்லாம் நல்ல என்னது பக்தி தொண்டில் பண்ணனால எவ்ரிபடி இஸ் ஈக்குவல் என்பது இங்கே தெளிவாக பரமபுருஷனால் அறிவிக்கப்பட்டுள்ளது. வாழ்வின் ஜடப்பார்வையில் இத்தகைய வேறுபாடுகள் உண்டு. ஆனா நம்ம எதை பார்த்தாலும் ஜடப்பார்வையோட தான் பார்க்கணும். ஏன்னா நம்ம பௌதிக உலகத்துல எப்படி இருக்கோ அந்த கண்ணோட்டத்துல பார்க்கணும். கிருஷ்ணர் மாத்திரம் திருடலாமா, கிருஷ்ணர் மாத்திரம் இவ்வளவு கல்யாணம் பண்ணிக்கலாம், இப்படி எல்லாம் நம்ம பேசுவோம். அவர் மலையை தூக்கினாரு, அதையே நீ பண்ண முடியாது, ஏன் பண்ண மாட்டேங்கிற, அதை கேட்கறதுக்கு யாருக்கும் இது கிடையாது. சோ நம்ம எல்லாமே பௌதிக கண்ணோட்டத்தோட பார்க்க கூடாது.
சோ வாழ்வின் ஜடப்பார்வையில் இத்தகைய வேறுபாடுகள் உண்டு. ஆனால் பகவானின் திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபட்டிருப்பவனுக்கு இவை கிடையாது. எல்லாரும் பரமகதியை உன்னத இலக்கை பகவானுடைய உலகத்தை அடைய தகுதியுடையவர்களே. ஸ்ரீமத் பாகவதத்துல இது கொடுத்துரும் 2.4.18 தூய பக்தனுடைய தொடர்பால் தாழ்ந்தவர்களான சண்டாளர்களும் நாயை உண்பவர்கள் யாரோ லிட்டரலி நாயை உண்ணுறாங்களா எனக்கு டவுட் தான். ஐ டோன்ட் திங்க். ஆனா என்ன அர்த்தம்னாக்கா அவ்வளவு எது கிடைச்சதோ சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளவுதான் அறிவு. ரொம்ப அந்த இன்னும் இருக்காங்களா தெரியாது, காட்டுவாசி சொல்லுவாங்க இல்லையா, காட்டுல இருக்கிறவங்களுக்கு இன்னும் ஆக்சஸ் இருக்காது, படிப்புக்கு ஆக்சஸ் இருக்காது. பக்தினா ரொம்பவே தூரம். அவள் பக்தினா என்னதுன்னே தெரியாது. சாப்பிடணும், தூங்கணும், மீட்டிங், டிஃபெண்டிங், இதே தான் அவங்களுக்கு இருக்கும். குடும்பத்தை வளர்த்துக்கணும், அங்கேயே வந்து கல்யாணம் பண்ணிப்பாங்க. அப்படியே they don't know anything other than that world. அந்த மாதிரி. சோ அந்த மாதிரி சண்டாளர்கள் தாயை உண்பவர்களும் தூய்மை அடைய முடியும். அவளுக்கும் வந்து தூய்மை அடைய முடியும் எப்போ பக்தி தொண்டை வந்துதான் என்று கூறப்பட்டுள்ளது. எனவே உயர்ந்த தாழ்ந்த இனத்தை சேர்ந்த மனிதனும் முன்னேறும் அளவிற்கு தூய பக்தரின் வழிகாட்டுதலும் பக்தி தொண்டும் வலிமை வாய்ந்தவை. எல்லாரும் இதனை பயிற்சி செய்யலாம். தூய பக்தனிடம் தஞ்சமடையும் சாதாரண மனிதனும் தகுந்த வழிகாட்டுதலால் தூய்மை அடைய முடியும். யாரு பக்தர்? அதனாலதான் இஸ்கான்ல வந்து ஒண்ணுமே என்ன கிரைட்டீரியா, நீ வந்து பிராமணனா இருக்கணுமா, நீ என்ன ஜாதி எல்லாம் கேட்கவே மாட்டாங்க. எல்லாரும் வாங்க பக்தி பண்றீங்களா வாங்க. பக்தி கூட முதல்ல கேட்க மாட்டேங்கிறான். எல்லாரும் அவங்க 18 days கோர்ஸ் படிக்கணும்னு எல்லாம் கூப்பிடுறாங்க. இப்ப அது வந்திருக்கிறதுனால 18 days கோர்ஸ் அந்த மாதிரி பண்ணி அப்புறம் வந்து சரி 18 days படிச்சுட்டியா, இன்னும் லெவல் 2 வா அப்படின்னு கொஞ்சம் பக்தி வளர்றதுக்கு தான். இப்ப அதை சர்டிபிகேட் கொடுத்து நமக்கு என்ன ஆகுறது, அவங்களுக்கு தான் என்ன ஆகுறது. எங்க அதை காட்டி நமக்கு ஏதோ ஜாப் கிடைக்குமா, இல்ல யாரோ பணம் கடன் கொடுப்பானா, ஒண்ணும் கிடையாது. ஆனா பக்தியில முன்னேறதுக்கு அது ஒரு தூண்டுதலா இருக்குமே, அதுக்கு வேண்டியதான் அந்த சர்டிபிகேட். இதெல்லாம் இல்லாட்டி யாருமே சர்டிபிகேட்லாம் அவ்வளவு இன்ட்ரெஸ்டே கொடுக்க வேண்டாம். ரொம்ப படிப்படியா நம்ம முன்னேறின்னு வருமா தப்பா. சோ எனவே உயர்ந்த தாழ்ந்த இனத்தை சேர்ந்த மனிதனும் முன்னேறும் அளவிற்கு தூய பக்தனின் வழிகாட்டுதலும் பக்தி தொண்டும் வலிமை வாய்ந்தவை. எல்லோரும் இதனை பயிற்சி செய்யலாம். தூய பக்தனிடம் தஞ்சமடையும் சாதாரண மனிதனும் தகுந்த வழிகாட்டுதலால் தூய்மை அடைய முடியும். பௌதிக இயற்கையின் பல்வேறு குணங்களுக்கு ஏற்றவாறு மனிதர்கள் பிரிக்கப்படுகின்றனர். என்னெல்லாம் குணங்கள் நம்ம கிட்ட இருக்கும்? சத்திரிய குணம். சத்திரிய நல்ல வீரம். சில பேர்ல எல்லாராலையும் முடியாது. சில பேர் ஸ்கூல் பசங்களுக்கு எல்லாம் சொல்லுவாங்க. சில பேர்லாம் நல்ல மானிட்டர் மாதிரி எஸ் மாதாஜி அப்படி இப்படின்னு பேசுவாங்க. அவ கிளாஸ்லயே அந்த மாதிரி இருப்பாங்களா இருக்கும். சில பேருக்கு தான் முடியும். சில பேர்லாம் ரொம்ப குவைட்டா இருப்பாங்க. சோ அந்த மாதிரி நம்ம குணம், பிறவி குணம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பிறவி குணம் இருக்கும். அப்புறம் நம்ம வாசனை, நம்ம முன்னாடி தப்பு அந்த இதுல வந்து நான் என்ன சூக்ஷ்ம உடலோட வந்திருக்கோமே, அதுல இருக்குமே இன்டெலிஜென்ஸ், நம்மளோட என்னெல்லாம் இருக்கு அதெல்லாம் வந்திருக்கும். அந்த குணத்தை வைத்துதான் இந்த பிறவியில நம்ம we continue with that குணங்கள். அதான் பிறவி குணம். பிறக்கும் போதே அந்த குணத்தோட வந்திருக்கும். பௌதிக இயற்கையின் பல்வேறு குணங்களுக்கு ஏற்றவாறு மனிதர்கள் பிரிக்கப்படுகின்றனர். சத்துவ குணத்தை சேர்ந்தவர்கள் தட் இஸ் பிராமணர்கள். எல்லா பிராமணர்களும் சத்துவ குணம் கிடையாது, இன் ஜெனரல் அப்படி போட்டிருக்காங்க. சத்துவ குணம்னாக்கா என்னது? பிராமணர்கள். அவங்க அவன் எந்த குலத்துல பிறந்தாலும் சரி, அவங்க கிட்ட ஒரு நல்ல குணம், எப்போ வேதம் கற்று இந்த மாதிரி இதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் எல்லாம் காட்டுறான்னாக்கா அவன் பிராமணன் தான். கூடல் பொண்ணதான் பிராமணன் எல்லாம் கிடையாது. சத்துவகுணத்தை சேர்ந்தவர்கள் பிராமணர்கள். ரஜோகுணத்தை சேர்ந்தவர்கள் க்ஷத்ரியர்கள். ரஜோகுணமும் தமோ குணமும் கலந்தவர்கள் அது யாரு? வைசியர்கள். மற்றும் தமோகுணத்தில் உள்ளவர்கள் சூத்திரர்கள். இவர்களை விட கீழ்நிலையில் உள்ளவர்கள் சண்டாளர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். அவர்கள் பாவப்பட்ட குடும்பத்தில் பிறந்தவர்கள். பொதுவாக பாவப்பட்ட குடும்பத்தில் பிறந்தவர்களின் உறவினை உயர் வகுப்பினர் ஏற்பதில்லை. ஆனால் பக்தி தொண்டு மிகவும் வலிமையானதாகும். பரமபுருஷன் தூய பக்தர் இழிந்த வகுப்பை சேர்ந்த எல்லா மக்களுக்கும் வாழ்வின் மிக உயர்ந்த பக்குவத்தை அளிக்க முடியும். சோ இது வந்து இன் ஜெனரல் பார்த்தோம்னா நம்ம ஐ டோன்ட் திங்க் இப்போ சிட்டி லைஃப்ல எல்லாம் அந்த மாதிரி கிடையாது. இப்போ கிராமத்துல எல்லாம் அப்படி பண்றாங்களோ, ஒரு வேலைக்குன்னு யாராவது வராங்கன்னாக்கா அவங்க ஒரு ஸ்டெப்பு கீழே தான் இருப்பாங்க. குலத்துல ஜாதியில அவங்க வந்தா என்ன கீழே தான் உட்காருவாங்க. அவங்களுக்கு சாப்பாடு ஏதாவது கொடுத்தாலும் வேற ஒரு பிளேட்டுன்னு கொடுப்பாங்க. உட்கார்றதுக்கு கீழே தான் உட்காருவாங்க. இது ஒரு வந்து பாகுபாடு இருக்கும். அவங்க வந்து மேல் குலத்துல, அவங்க மேல் குலம்னா என்னது, அவங்க பணக்காரங்களா இருக்கும் அவ்வளவுதான். இவங்க வந்து ஏழையா இருக்காங்க, மேலுக்கு வந்திருக்காங்க. ஸோ தே வில் நாட் ட்ரீட் ஈக்குவலி. இங்க சிட்டி லைஃப்ல எல்லாம் அதெல்லாம் கிடையாது. அவங்க சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடுவோம். இங்க எல்லாம் அந்த மாதிரி நீயாச்சும் வேலையாச்சும் போயிட்டே இருப்பாங்க. ஐ திங்க் சென்னையிலயும் அந்த மாதிரிதான் இருக்கும். சிட்டி லைஃப்ல நமக்கு தெரியாது. பட் உள்ள கிராமத்துல எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா பார்த்ததுனாக்கா அது தெரியும்.
அது வந்து பௌதிகத்துல அந்த மாதிரிலாம் பண்ணலாம். ஆனா பக்தி தொண்டு அந்த மாதிரி கிடையாது. எல்லாருமே பக்தி பண்றான்னா அவ என்ன ஜாதி என்ன குலம்லாம் பார்க்காம எல்லாரும் ஈக்குவல் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் பக்தி தொண்டு மிகவும் வலிமையானதாகும். பரமபுருஷன் தூய பக்தர் இந்த வகுப்பை சேர்ந்த எல்லா மக்களுக்கும் வாழ்வின் மிக உயர்ந்த பக்குவத்தை அளிக்க முடியும். இஸ்கான்ல அதுதான் என்ன கிரேட்னா பாரபட்சமே கிடையாது. இன்னைக்கு வந்து நிறைய கோயில்ல வந்து நம்ம கேரளா கோயில்ல பார்க்கலாம், குருவாயூர்லாம் இருக்கு. நான் குருவாயூர் தான் நினைக்கிறாமா. ஒன்லி ஹிந்துஸ் ஆர் அலௌட். ஏசுதாஸ் அவ்வளவு எல்லாம் பாடியிருக்காரு. அவர் உள்ள போய் பார்த்ததே இல்லை இன்னும். ஏன்னா அவருக்கு அலௌட் இல்ல. அது அந்த கோயில். அப்புறம் ஐ திங்க் பத்மநாப சுவாமி கோயில் அது கூட நினைக்கிறேன். ஐ திங்க் அதுலயும் கட்டுப்பாடு இருக்கும். சில கோயில்லாம் ரொம்ப கட்டுப்பாடா இருப்பாங்க. அது அந்த இதுல. ஆனா இஸ்கான்ல எல்லாம் அந்த மாதிரி கிடையாது. எல்லாரும் சமம் அந்த மாதிரி நினைத்து நம்ம வந்து எல்லாரையும் ஈக்குவலா பார்த்து எல்லாரும் பக்தர்கள். ஏன்னா தே ஆல் கமிங் டு இதுதானே டிவோஷனல் சர்வீஸ் பண்ணதான் வராங்க. எல்லா மக்களுக்கும் வாழ்வின் மிக உயர்ந்த பக்குவத்தை அளிக்க முடியும். கிருஷ்ணரிடம் தஞ்சமடையும் போது மட்டுமே இது சாத்தியமாகும். வியபாசிரித்ய என்னும் சொல்லால் குறிப்பிடப்பட்டுள்ளது போல கிருஷ்ணரிடம் முழுமையாக சரணடைய வேண்டும். பின்னர் அவன் சிறந்த ஞானிகளையும் யோகிகளையும் விட மிக உயர்ந்து சிறந்தவனாக ஆகலாம். மாதாஜி. ராஜேஸ்வரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ராஜேஸ்வரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. किं पुनर्ब्राह्मणा किं पुनर्ब्राह्मणा पुण्या भक्ता राजश्रयस्तदा अनित्यमसूहं लोகமிமம் प्राप्य வஜஸ்வமாம் கிம் எவ்வளவு புன மீண்டும் பிராமணா பிராமணர்கள் புண்ணியா புண்ணியமான பக்தா பக்தர்கள் ராஜருஷ்ய புனிதமான மன்னர்கள் ததா கூட அனித்தியம் தற்காலிகமான அசூகம் இன்பமிக்க அலுலோகம் உலகம் இமம் இதை பிராபிய அடைந்து வஜஸ்வ அன்பு தொண்டில் ஈடுபட்டு மாம் என்னிடம் மொழிபெயர்ப்பு. இவ்வாறு இருக்க புண்ணியமான பிராமணர்கள் பக்தர்கள் மற்றும் புனிதமான அரசர்களை பற்றி சொல்வதற்கு என்ன உள்ளது? எனவே துன்பம் வாய்ந்த இந்த தற்காலிக உலகை அடைந்த நீ எனது அன்பு தொண்டில் ஈடுபடுவாயாக. பொருளுரை. இந்த ஜட உலக மக்களிடையே பிரிவுகள் உள்ள போதிலும் இந்த உலகம் யாருக்கு மகிழ்ச்சியான இடம் அல்ல. இங்கே தெளிவாக கூறப்பட்டுள்ளது போல் அனித்தியம் அசுகம் லோகம் இந்த உலகம் தற்காலிகமானதும் துன்பங்கள் நிறைந்ததுமாகும். நல்லறிவுள்ள எவனும் இங்கே வாழ மாட்டான். இந்த உலகம் தற்காலிகமானது என்றும் துன்பம் நிறைந்தது என்றும் பரமபுருஷ பகவானாலே வர்ணிக்கப்படுகிறது. சில தத்துவவாதிகள் குறிப்பாக மாயாவாதிகள் இவ்வுலகம் பொய்யானது என்று கூறுகின்றனர். ஆனால் இவ்வுலகம் பொய்யானது அல்ல, தற்காலிகமானது என்பதை நாம் பகவத்கீதையிலிருந்து புரிந்து கொள்ளலாம். தற்காலிகமானது என்பதற்கு பொய்யானது என்பதற்கும் வேறுபாடு உண்டு. இந்த உலகம் தற்காலிகமானது ஆனால் நித்தியமான உலகம் என்று உள்ளது. இந்த உலகம் துன்பமானது ஆனால் அந்த உலம் நித்தியமானது ஆனந்தமயமானதும் ஆகும். அர்ஜுனன் புனிதமான அரச குடும்பத்தில் பிறந்தவன். பகவான் அவனிடம் கூறுகிறார், என்னுடைய பக்தி தொண்டை ஏற்று வெகு விரைவில் என்னுடைய திருநாட்டிற்கு திரும்பி வருவாயாக. துன்பத்தின் இருப்பிடமாக இந்த தற்காலிக உலகில் யாருமே வசிக்க கூடாது. ஒருவரும் பரமபுருஷ பகவானுடன் தன்னை அரவணைத்துக் கொண்டு நித்தியமான ஆனந்தத்தை அடையலாம். பரமபுருஷருக்கான பக்தி தொண்டும் மட்டுமே எல்லா தரப்பட்ட மக்களின் எல்லாவித பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரே வழியாகும். எனவே ஒவ்வொருவரும் கிருஷ்ண உணர்வை ஏற்று தன்னுடைய வாழ்வை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அனித்யம் இது வரல இல்லையா? அந்த இது வரணும். நான் நினைச்சேன் அந்த இது வேர்ட்ஸ் உங்களுக்கு. அனித்யம் அண்ட் அசாஸ்வதம், துக்காலியம் அசாஸ்வதம் அது இதுல இல்லை. ஓகே. இவ்வாறு இருக்க புண்ணியமான பிராமணர்கள் பக்தர்கள் மற்றும் புனிதமான அரசனைகளை பத்தி என்ன சொல்வது அப்படின்னா என்ன தெரியும்? அந்த மாதிரி ரொம்ப கீழ் பக்தி பண்ணவே தெரியாது அவங்களுக்கே வந்து பகவான் வந்து இது முக்தி கொடுக்குறாருனாக்கா நல்லா பிராமணர்கள் நல்லா ஃபாலோ பண்றாங்க, எல்லா ரிச்சுவல்ஸும் ஃபாலோ பண்றாங்க. அவங்களை பத்தி பக்தர்களை பத்தி அவளை பத்தி புனிதமான அரசர்கள், அந்த காலத்துல அரசர்கள்லாம் ஆஸ் குட் அஸ் டெமிகாட்ஸ் தான். அவங்கள பத்தி அப்புறம் என்ன சொல்றது? அவங்களுக்கு டெஃபினட்டா வந்து இது கிடைக்கும், புண்ணியம் கிடைக்காம தான் அந்த மாதிரி இருப்பாங்க. எனவே துன்பம் வாய்ந்த இந்த தற்காலிக உலகை அடைந்த நீ எனது அன்பு தொண்டில் ஈடுபடுவாயாக. யாரு? அர்ஜுனாக்கு சொல்ற. அதனால நீ வந்து இந்த தற்காலிகமான உலகத்துல வந்துட்டு, ஏன் தற்காலிகம் சொல்றோம்னாக்கா இது அழியக்கூடிய இதுதானே, உலகம் தானே. அப்புறம் துக்காலயம், இப்ப வேற ஸ்லோகத்திலையும் கொடுத்துருக்கு நிறைய இந்த உலகத்தை பத்தியே. நான் இந்த 14 உலகத்தை பத்தி நிறைய சொல்லியிருக்கேன். துக்காலயம், அசாஸ்வதம்னா தற்காலிகம், துக்காலயம் துக்கம் நிறைந்த உலகம் தான். இங்க வந்து ஏதோ நல்லது வராப்புல இருக்கும், அப்புறம் துக்கம் தான் வரும்.
துக்கம் வந்து ஆனா அதுல இருந்து மீண்டு திரும்பி ஒரு சுகம் வரா போல இருக்கும், காற்றுபடி வரா போல இருக்கும், திரும்பி ஒரு துக்கம். இந்த மாதிரிதான் உலகம். இது இந்த ஜட உலக மக்களிடையே பிரிவுகள் உள்ள போதிலும் இந்த உலகம் யாருக்கும் மகிழ்ச்சியான இடம் அல்ல. இங்கே எவர் ஐம் ஹாப்பி ஹியர் அந்த மாதிரி சொல்றவா ரொம்ப கம்மி. இல்ல அவ்வளவு பக்குவ நிலையில இருக்கணும். என்ன துக்கம் வந்தாலும் எனக்கு ஒன்றும் கிடையாது. ஸ்தித பிரக்ஞா, நம்ம செகண்ட் சாப்டர்ல பார்த்தோம், ஸ்தித பிரக்ஞா மாதிரி இருக்கணும். யாரும் இழிவு அந்த டுவாலிட்டி இல்லாம பகவானுக்கு அவளை தான் பிடிக்கும் சொல்லியிருக்காரு. நம்ம எவ்வளவு பேரால இருக்க முடியும். ஏன்னா இப்ப இதுல இருக்கும்போது 18 டேஸ் கோர்ஸ் மண்டையாட்டலாம். லெவல் 2 இந்த கிளாஸ் நடக்கும்போது மண்டையாட்டலாம். திரும்பி நமக்கு வந்து சாட்டர்டே சண்டே ஓகே ஒரு மாதிரி இதில் கிளாஸ் முடிஞ்சு திரும்பி நம்ம பேக் டு வீடு பார்த்து முடிச்சுன்னா எல்லாம் கோவம்லாம் வரும், எல்லாம் வரதான் செய்யும். ஸோ இட் இஸ் வெரி டிஃபிகல்ட். நமக்கு வந்து ரொம்பவே எப்பவுமே மகிழ்ச்சியா தான் இருப்பாங்கிறது முடியாது. யாரும் மகிழ்ச்சி, இது வந்து இந்த உலகம் யாருக்கும் மகிழ்ச்சியான இடம் இல்ல. இங்கே தெளிவாக கூறப்பட்டுள்ளது போல் அநித்தியம், அசுகம். அசுகம்னாக்க சுகம் இல்லாதது. துக்கம், துக்கம் நிறைந்த உலகம் அநித்தியம். நித்தியம் இல்லாதது அநித்தியம், சுகம் இல்லாதது அசுகம். இந்த உலகம் தற்காலிகமானதும் துன்பங்கள் நிறைந்ததும் ஆகும். அசுக்கம், அசாஸ்வதம், என்னது துக்கம், துக்காலயம் அந்த மாதிரி பெயரும். நல்ல அறிவோடு உள்ள எவனும் இங்கே வாழ மாட்டான். என்ன பண்ணுவோம், இங்கே தப்பிச்சுனோட தான் பார்த்தோம். எப்படி தப்பிச்சுன்னு போறது, பகவானை நினைத்து பக்தி தொண்டில் ஈடுபட்டாலும் முடியும். இந்த உலகம் தற்காலிகமானது என்றும் துன்பம் நிறைந்தது என்றும் பரமபுருஷ பகவானாலேயே வர்ணிக்கப்படுகிறது. சில தத்துவவாதிகள், குறிப்பாக மாயாவாதிகள், யாரு இந்த மோனிஸ்ட், அத்வைதிஸ், இவ்வுலகம் பொய்யானது என்று கூறுகிறார். அவளுக்கு எல்லாம் எப்படின்னாக்கா இது ஐ திங்க் சொன்னேன் இல்லையா, கனவு பார்க்கும்போது என்னது அந்த உலகம் தான் அவளுக்கு மெய்யா தோணும். இதெல்லாம் வந்து பொய். they don't know இந்த மாதிரி நம்ம எக்ஸிஸ்டிங், நாங்க தூங்கிட்டு இருக்கோம், படிக்கல தூங்கிட்டு இருக்கோம், இந்த உலகம் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது. they're all in deep இந்த ஸ்டேஜ், என்னது சொப்ன உலகத்துல இருப்பாங்க. ஸோ தட் உலகம் பிகம்ஸ் சத்தியம். இந்த உலகம் வந்து மித்யா. அதுக்கு என்ன சொல்றாங்க, பொய்னா என்ன அர்த்தம், மித்யா. இதெல்லாம் வந்து அந்த தத்துவவாதிகள், அந்த அத்வைதிஸ்லாம் அதான் சொல்லுவாங்க. அகம் பிரம்மாஸ்மி, ஜெகன் மித்யா. ஜகம்னா என்னது, இந்த ஜகம் இருக்கிற இடம், இதெல்லாம் பாக்குறோம், இதெல்லாம் மித்யாதான். எல்லாம் நமக்கு பிகாஸ் வி ஆர் கான்சியஸ், நமக்கு எல்லாம் இருக்கிறா போல தோணுது. த மோமெண்ட் யூ ஆர் அன்கான்சியஸ், இது இல்லவே இல்லை. ஸோ கான்சியஸ்னஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவங்க பேசுவாங்க. ஸோ அது வந்து ரொம்ப டீப் பிலாசபி. அதெல்லாம் நமக்கு புரியாது. நமக்கு புரிஞ்சதுல என்னது, பக்தி ஒண்ணுதான் புரியும். பகவான் ஒருத்தர் இருக்கார், அவருக்கு மாலை சாத்தணும், அவரை திருப்திப்படுத்தணும், அவருக்கு ஜப்பா பண்ணணும், அவருக்கு நிவேதனம் பண்ணணும், இது ஒண்ணுதான் நமக்கு தெரியும். ஸோ நம்ம அந்த பாதையிலே போனாலும் அவங்க வர பாதையும் அதே தான். அவங்களோட இலக்கு என்னது, பகவான் அடையறது தான். நம்மளும் பகவான் அடையறதுதான். நம்மளோட பாதை ஈஸியானது. சோ வந்து அவங்க என்ன சொல்றாங்க, சில தத்துவவாதிகள், குறிப்பாக மாயாவாதிகள், தட் இஸ் அத்வைதிஸ், இவ்வுலகம் பொய்யானது என்று கூறுகின்றார். ஆனால் இவ்வுலகம் பொய்யானது அல்ல, தற்காலிகமானது என்பதை நாம் பகவத்கீதையில இருந்து புரிந்து கொள்ளலாம். இது வந்து நம்ம இஸ்கான்ல சொன்னேன், அத்வைதிஸ் அந்த மாதிரி நம்ம வந்து பகவான் வேறு, நாம் வேறு, ரிலேஷன். அவர் தான் நம்மளுடைய வந்து என்னது தந்தை, எல்லாமே நம்மளை பாதுகாப்பவர். இந்த மாதிரி நம்ம எண்ணத்துலதான் நம்ம வந்து படிச்சுருக்கோம். இதுல எப்படின்னாக்கா அது வந்து இயற்கையும் அவர் தான் கிரியேட் பண்ணியிருக்காரு. வாட் யூ ஆர் சேயிங் இஸ் ட்ரூ. ஆனா என்னது, தற்காலிகமானது. எஸ், அதை ஏற்றுக்கலாம். அப்படிதான் பகவத்கீதையில கொடுத்திருக்கு. தற்காலிகமானது என்பதற்கும் பொய்யானது என்பதற்கும் வேறுபாடு உண்டு. அவங்க வந்து பொய்யானதுன்னே சொல்லலாம். பிகாஸ் தே டாக் அபவுட் கான்சியஸ் லெவல். நம்ம இந்த கான்சியஸ் லெவல்லாம் நம்ம பேசுறது கிடையாது. நம்ம வந்து எது முன்னாடி இருக்கோ அதை வச்சுதான் நம்ம பேசுவோம். ஓகே. ஆனால் நித்தியமான உலகம் ஒன்று உள்ளது. எது, பகவானுடைய உலகம் தான் ஒண்ணு நித்தியமா. எல்லாம் பிரளயம் வந்து எல்லாம் அழியப்படும் போது அந்த ஒரு உலகம் தான் அழியப்படாது. ஸோ அதுதான் நித்தியமான உலகம். இந்த உலகம் துன்பமயமானது, காலயம். ஆனால் அந்த உலகம் நித்தியமானது. அது பகவானுடைய உலகம் என்னது, நித்தியமாவும் இருக்கும், அங்க வந்து ஆனந்தமயமாவும் இருக்கும். அர்ஜுனன் புனிதமான அரச குடும்பத்தில் பிறந்தவன், நல்ல நல்ல அரச இதான் ராஜகுமாரன் தான் அவர். பகவான் அவனிடம் கூறுகிறார், என்னுடைய பக்தி தொண்டை ஏற்று வெகு விரைவில் என்னுடைய திருநாட்டிற்கு திரும்பி வருவாயாக. துன்பத்தின் இருப்பிடமான இந்த தற்காலிக உலகில் யாருமே வசிக்கக்கூடாது. ஒவ்வொருவரும் பரமபுருஷ பகவானுடைய தன்னை அரவணைத்துக் கொண்டு நித்தியமான ஆனந்தத்தை அடையலாம். பரமபுருஷருக்கான பக்தி தொண்டு மட்டுமே எல்லா தரப்பட்ட மக்களின் எல்லாவித பிரச்சனைகளுக்கும் தீர்க்கக்கூடிய ஒரே வழியாகும். ஏன்னா ஞானத்தால நான் வந்து பகவான் அடைந்தேன், கர்மா நிறைய நான் வந்து யாகம் பண்ணேன், யஜ்ஞம் பண்ணேன், அது பண்ணேன், இது பண்ணேன், அதெல்லாம் பிரயோஜனம் இல்லை. பக்தி இருக்கா, பக்தியோட அதை பண்ணியா, பக்தியோட ஞானத்தை பெற்றியா, இப்ப எல்லாத்தையும் பக்தி தொண்டுதான் இம்பார்ட்டன்ட். பக்தியோட பண்ணாதான் வந்து பகவானே அந்த உலகத்தை நம்ம அடையலாம். எல்லாவித பிரச்சனைகளுக்கும் தீர்க்கக்கூடிய ஒரே வழியாகும். எனவே ஒவ்வொருவரும் கிருஷ்ண உணர்வை ஏற்று தன்னுடைய வாழ்வை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். கடைசி ஸ்லோகம்.
சாந்தி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மன்மனா பவ மத் பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏ வைஷ்யசி வைவம் ஆத்மானம் மத் பராயணக. மத்மனா எப்பொழுதும் என்னை சிந்தித்துக் கொண்டு, பவ ஆவாயாக, மத் எனது, பக்த பக்தன், மத் என்னை, யாஜி வழிபடுபவன், மாம் எனக்கு, நமஸ்குரு வந்தனை செய், மாம் என்னிடம், ஏவ முழுமையாக, ஏஷ்யசி வருவாய், யுக்துவா ஆழ்ந்து ஈடுபட்டு, ஏவம் இவ்வாறாக, ஆத்மானம் உனது ஆத்மா, மத் பராயணாக எனக்கு பக்தி செய்து, உனது மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி, எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடமே வருவாய். பொருளுரை. களங்கமான இந்த ஜட உலகின் பந்தத்திலிருந்து விடுபடுவதற்கான ஒரே வழி கிருஷ்ண உணர்வே என்பது இந்த ஸ்லோகத்தில் தெளிவாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எல்லாவித பக்தி தொண்டும் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு செய்யப்பட வேண்டும் என்ற கருத்து இங்கே தெளிவாக கூறப்பட்டுள்ள போதிலும் சில சமயங்களில் யோக்கியமற்ற கருத்துரையாளர்கள் அதனை சிதைத்து விடுகின்றனர். துரதிருஷ்டவசமாக அந்த யோக்கியமற்ற கருத்துரையாளர்கள் படிப்பவர்களின் மனதினை சாத்தியமில்லாத வழிகளுக்கு திருப்புகின்றனர். கிருஷ்ணருக்கும் அவரது மனதிற்கும் எவ்வித வேறுபாடும் இல்லை என்பதை இத்தகு கருத்துரையாளர்கள் அறிவதில்லை. கிருஷ்ணர் சாதாரண நபர் அல்ல, அவரே பூரண உண்மை. அவரது உடல், அவரது மனம் அனைத்தும் ஒன்றே, அனைத்தும் பூரணமானதே. தேக தேகி விபேதோ யம் நேஸ்வரே வித்யதே இக்வசித் என்று கூர்ம புராணத்தில் கூறப்பட்டுள்ளதை சைத்தன்ய சரிதாமிர்தத்திற்கான ஆதிலீலை அத்தியாயம் 5 ஸ்லோகங்கள் 41, 48 தனது அனுபாஷ்ய உரையில் பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி மேற்கோள் காட்டியுள்ளார். இதன் பொருள் பரமபுருஷரான கிருஷ்ணருக்கும் அவரது உடலுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை என்பதாகும். ஆனால் கிருஷ்ணரை பற்றிய இந்த விஞ்ஞானத்தை அறியாத கருத்துரையாளர்கள் கிருஷ்ணரை மறைத்து அவரது வியக்தித்வத்தை அவரது மனம் அல்லது உடலில் இருந்து பிரிக்கின்றனர். இது கிருஷ்ண விஞ்ஞானத்தை பற்றிய முழு அறியாமை என்ற போதிலும் மக்களை இவ்வாறு திசை திருப்புவதில் சிலர் லாபம் பெறுகின்றனர். அசுர இயல்பு கொண்ட சிலரும் கிருஷ்ணரை பற்றி எண்ணுகின்றனர். ஆனால் கிருஷ்ணரின் மாமனான கம்சனை போல பொறாமையுடன் நினைக்கின்றனர். கம்சனும் கிருஷ்ணரை எப்போதும் எண்ணிக்கொண்டிருந்தான். ஆனால் அவன் கிருஷ்ணரை தனது எதிரியாக எண்ணினான். கிருஷ்ணர் எப்போது தன்னை கொல்ல வருவார் என்று திகைத்தபடி அவன் எப்போதும் பயத்துடன் இருந்தான். அத்தகு சிந்தனை நமக்கு உதவாது. கிருஷ்ணரை அன்புடன் நினைக்க வேண்டும், அதுவே பக்தி. கிருஷ்ணரை பற்றிய ஞானத்தை தொடர்ந்து விருத்தி செய்ய வேண்டும். அவ்வாறு சாதகமாக விருத்தி செய்வது எப்படி? அங்கீகரிக்கப்பட்ட ஆசிரியரிடமிருந்து கற்க வேண்டும். கிருஷ்ணரே புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள். மேலும் அவரது உடல் ஜடமல்ல, நித்தியமும் அறிவும் நிறைந்த ஆனந்தமயமானது என்பதை நாம் பலமுறை விளக்கியுள்ளோம். கிருஷ்ணரை பற்றிய இத்தகு விளக்கம் ஒருவன் பக்தனாவதற்கு உதவும். மாறாக தவறான மூலத்திலிருந்து கிருஷ்ணரை அறிய முயல்வது பயனற்றதாகும். எனவே ஒருவன் தனது மனதை ஆதி ரூபமான ஸ்ரீ கிருஷ்ணரின் நித்திய உறவில் ஈடுபடுத்த வேண்டும். கிருஷ்ணரே முழுமுதற் கடவுள் என்ற திடமான நம்பிக்கையுடன் அவரது வழிபாட்டில் அவன் தன்னை ஈடுபடுத்த வேண்டும். கிருஷ்ணரை வழிபடுவதற்காக இந்தியாவில் பல்லாயிரக்கணக்கான கோவில்கள் உள்ளன. அங்கே பக்தி தொண்டு பயிற்சி செய்யப்பட்டு வருகின்றது. இத்தகு பயிற்சியின் போது கிருஷ்ணரின் முன்பு விழுந்து வணக்கம் செலுத்த வேண்டும். விக்கிரகத்திற்கு முன்பு சிரம் தாழ்த்தி ஒருவன் தனது மனதாலும் உடலாலும் செயல்களாலும் தன்னை ஈடுபடுத்த வேண்டும். அவன் கிருஷ்ணரின் மீது லயித்திருப்பதற்கு இஃது உதவும். இஃது அவனை கிருஷ்ணலோகத்திற்கு மாற்றுவதற்கும் உதவும். யோகியமற்ற கருத்துரையாளர்களால் யாரும் வழி தவறக்கூடாது. கிருஷ்ணரை பற்றி செவியுறுதல் கூறுதல் என தொடங்கும் 9 விதமான பக்தி தொண்டில் கட்டாயம் ஈடுபட வேண்டும். தூய பக்தி தொண்டே மனித சமுதாயத்தின் உன்னதமான வெற்றியாகும். கற்பனை ஞானம், யோகம் மற்றும் பலநோக்கு செயல்களில் இருந்து விடுபட்ட தூய பக்தி தொண்டு பகவத்கீதையின் 7ஆம் அத்தியாயத்திலும் 8ஆம் அத்தியாயத்திலும் விளக்கப்பட்டது. முற்றிலும் தூய்மையடையாதவர்கள் பகவானின் இதர இயல்புகளால், அதாவது அருவ பிரம்ம ஜோதி அல்லது இதயத்தில் உள்ள பரமாத்மா ஆகியவற்றால் கவரப்படலாம். ஆனால் தூய பக்தனோ பரம புருஷருடைய தொண்டில் நேரடியாக ஈடுபடுகிறான். கிருஷ்ணரை பற்றிய ஒரு அழகான பாடலில் தேவர்களை வழிபடுபவர்கள் மிகவும் அறிவற்றவர்கள் என்றும் கிருஷ்ணருடைய உன்னதமான கருணையை அவர்கள் ஒருபோதும் அடைய முடியாது என்றும் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. தொடக்க நிலையில் உள்ள பக்தன் சில சமயம் சீரான நிலையில் இருந்து வீழ்ச்சி அடையலாம்.
இருப்பினும் மற்ற தத்துவவாதிகள் மற்றும் யோகிகளை காட்டிலும் அவன் உயர்ந்தவனாக கருதப்பட வேண்டும். கிருஷ்ண உணர்வில் சதா சர்வகாலமும் ஈடுபட்டிருப்பவன் பக்குவமான சாதி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராமல் நிகழும் அவனது பக்தியற்ற செயல்கள் விரைவில் அழிந்துவிடும். மேலும் வெகு விரைவில் அவன் பூரண பக்குவத்தில் நிலை பெறுவான் என்பதில் சந்தேகமில்லை. முழுமுதற் கடவுள் தானே சுயமாக தனது தூய பக்தர்களை கவனித்துக் கொள்வதால் தூய பக்தன் வீழ்ச்சி அடைவதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை. எனவே அறிவுள்ள மனிதன் கிருஷ்ண உணர்வின் வழிமுறையை நேரடியாக ஏற்று இந்த ஜட உலகிலும் ஆனந்தமாக வாழ முடியும். அவன் காலப்போக்கில் கிருஷ்ணரது உன்னத கருணையை பெறுவான். ஸ்ரீமத் பகவத்கீதையின் மிக ரகசியமான அறிவு என்னும் 9ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் இத்துடன் நிறைவடைகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பக்தி அர்ஜுனன் என்ன சொல்றார்? உனது மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. அர்ஜுனனுக்கு சொல்றதா நம்ம அதை படிக்கும் போது என்ன நினைக்கிறோம்? பகவான் நம்ம கிட்ட தான் சொல்ற. அர்ஜுனா தான். நமக்கு நிறைய என்கொயரி இருக்கு. அவர் வாயால் தொடர்ந்து கேட்கிறார். அவருக்கு அவ்வளவு அறிவு இருக்கிறதுனால கேட்கிற, நமக்கு கேட்க தெரியல. அப்ப நமக்கு என்ன அட்வைஸ் கிடைக்கிறதோ அது நம்ம ஏற்று நம்ம லைஃப்ல, பிகாஸ் திஸ் இஸ் லைஃப் மேனுவல், நம்ம லைஃப் மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல பகவான் என்னெல்லாம் அட்வைஸ் பண்றாரோ அது நம்ம லைஃபை ஏற்று நடத்துவாங்க. தென் there will not be any problem at all. இவ்வாறாக என்னில் முழுமையாக லைத்து நிச்சயமாக நீ என்னிடம் வருவாய். ஒரு ஸ்லோகத்தையும் அவர் சொல்றார், நிச்சயமாக வருவாய். இதுல என்னது? மத்பராயண் யுக்தைவம் மாமே வைஷ்யசி யுக்தைவம் ஆத்மானம் மத்பரம் மாமே வைஷ்யசி வருவாய், ஏஷ்யசி வருவாய், முழுமையாக ஏவர். அந்த மாதிரி ஒரு ஸ்லோகால் அவர் சொல்லுவார், கண்டிப்பா எங்கிட்ட வந்துருவ, பயம் வேண்டாம், நான் சத்தியம் பண்ணி தரேன். அந்த மாதிரி எல்லாம் நிறைய ஸ்லோகா சொல்லுவோம். ஓகே, களங்கமான இந்த ஜட உலகின் பந்தத்தில் இருந்து விடுபடுவதற்கான ஒரே வழி என்னது? கிருஷ்ண உணர்வே என்பது இப்பதத்தில் தெளிவாக சுட்டி காட்டப்பட்டுள்ளது. எல்லாவித பக்தி தொண்டும் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு செய்ய வேண்டும் என்ற கருத்து இங்கே தெளிவாக கூறப்பட்டுள்ள போதிலும் சில சமயங்களில் யோக்கியமற்ற கருத்துரையாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. தான் பகவத்கீதா யார் எழுதியிருக்கான்னு ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும். ஒரு ஆத்தென்டிக் புக்ல இருந்தா நம்ம படிக்கணும். ஏன்னா நிறைய இப்ப நான் சொல்றேன் இல்லையா, சர்டன் எக்ஸாம்பிள் ஐசே, நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ் எல்லாம் பிரபுபதரா எழுத மாட்டேன். அதே போல நான் நாம ஜபம் சொல்றது அப்படின்னு எனக்கு தோணும். என்னது பாஸ்கெட் பால் மாதிரி நம்ம தோன்றது நம்ம நல்லா ஜபம் பண்ணிட்டோம். அந்த பாஸ்கெட்ல விழுந்தாதான் பாயிண்ட்ஸ். இதெல்லாம் அவர் எழுத மாட்டார். இது என்னோட கருத்து. அப்போ அதெல்லாம் நம்ம எழுதினேன்னா இட் வில் பி டிஃப்ரெண்ட் கன்செப்ட் ஆல் டுகெதர். நான் சும்மா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றது, பசங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றது பிரின்சிபல் இவெல்லாம் ஹெட் ஆஃப் த டிபார்ட்மெண்ட் நான் சொல்லலாம். அப்ப ஒருத்தர் இது என்னன்னா, பக்தி தொண்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் அறிவாளி எல்லாம் எழுதுவாங்க. எல்லாரோடும் படிச்சு பார்த்தோம்னா கன்ஃபியூஷன்ல தான் சேரும். அதனால அது எப்படி இருக்கணும்? ப்ராப்பர் ஆத்தென்டிக் புக்கை தான் நம்ம வாங்கி படிக்கணும், இல்லாட்டா கன்ஃபியூஷன்ல கொண்டு போய் விடும். சோ இப்ப ஏதாச்சும் சொல்லுவாங்க, எல்லாவித பக்தி தொண்டும் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு செய்யப்பட வேண்டும் என்ற கருத்து இங்கே தெளிவாக கூறப்பட்டுள்ள போதிலும் சில சமயங்களில் யோக்கியமற்ற கருத்துரையாளர்கள் அதனை சிதைத்து விடுகின்றனர். துரதிருஷ்டவசமாக இந்த யோக்கியமற்ற கருத்துரையாளர்கள் படிப்பவர்களின் மனதினை சாத்தியமில்லாத வழிகளுக்கு திருப்புகின்றனர். அதனாலதான் நம்ம உண்மை உருவில் சொல்லிட்டு நம்மளோட இதுக்கு ஏன் கொடுத்துருக்கோம் ஆசிட்டேஸ்னாக்கா, அப்சல்யூட்லி நோ இது டீவியேஷன் அட் ஆல். எப்படி பகவான் சொல்லியிருப்பாரோ பரம்பரையா அது வந்தது. நம்ம பிரபுபாதா எழுதியிருக்கோம். ஸோ அது மாத்திரம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருந்தா போகணும். ஸோ அது நம்ம we won't get distracted. இந்த யோகிமற்றர்கள் பறிப்பவர்களின் மனதை சாத்தியமில்லாத வழிகளுக்கு திருப்புகின்றனர். கிருஷ்ணருக்கும் அவரது மனதிற்கும் எவ்வித வேறுபாடும் இல்லை என்பதை இத்தகைய கருத்துரையாளர்கள் அறிவதில்லை. கிருஷ்ணன் சாதாரண நபர் அல்ல, அவரே பூர்ண உண்மை. அதான் நம்ம அந்த பிரம்ம சமிதாலாம் படிக்கணும். நிறைய ஸ்லோகம்ல அந்த மாதிரி வரும். ஓம் பூர்ணமத, ஈஷோபனிஷத்தே அப்படி வரும். ஓம் பூர்ணமதக பூர்ணமிதம் பூர்ணம் உதட்சியத்தை, பூர்ணம் அவர் பூர்ணம். அந்த பூர்ணத்துல இருந்து நம்ம எல்லாம் வந்திருக்கோம். சோ நம்மளும் பூர்ணம் தான், அவரும் பூர்ணம், நம்மளும் பூர்ணம். அவர் அப்ப அதனால அவரோட மகிமை கம்மியாகிறது. அந்த மாதிரி நிறைய ஸ்லோகால எல்லாம் கொடுத்துருக்கு. சோ அவரது அவரே பூர்ண உண்மை. அவரது உடல், அவரது மனம் அனைத்தும் ஒன்றே. ஆனா நம்மளோட அப்படி இல்லை. நம்ம போட்டிருந்தது உடல் மாறிண்டே இருக்கும். நம்மளோட ஒரு ஜென்மம் எடுக்கும்போது ஒரு உடல் மாறும். ஆனா ஆத்மா நம்மளோட இட் இஸ் ஆல்வேஸ் தேர். அவரோட அப்படி இல்லை. அவர் ஆத்மாவும் சரி உடலும் சரி எல்லாமே ஒரே
ரூபம்தான். அனைத்தும் ஒன்றே, அனைத்தும் பூர்ணமானதே. தேக தேகி விபேதோ அயம் நிஸ்வரே வித்யத்தை குவச்சித் என்று கூர்ம புராணத்தில் கூறப்பட்டுள்ளதே சைத்தன்ய சரிதாமிரத்தில். சைத்தன்ய சரிதாமிரத்திற்கான ஆதிலீலை 5ஆம் அத்தியாயத்தில் பதம் 41-48 கொடுத்திருக்க. தனது அனுபாஷ்ய உரையில் பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி மேற்கோள் காட்டியுள்ளார். எல்லாம் வித் ரெஃபரன்ஸ் தான் இவர் எழுதியிருக்கார். இதுல எல்லாம் பார்த்ததுனாக்கா இந்த ஆதிலீலை சைத்தன்ய சரிதாமிரத்துல ஆதிலீலைன்னு 5ஆம் அத்தியாயத்தை பார்த்தா அங்க என்ன கொடுத்திருப்பாங்க, இதே ரிலேட்டட் தான் கொடுத்திருப்பாங்க. அதே போல இந்த கூர்ம புராணத்தையும் கொடுத்திருக்காங்க. என்ன இது கொடுத்திருக்கா, பகவான் தான் பூர்ண உண்மை அந்த மாதிரி. இதன் பொருள் பரமபுருஷரான கிருஷ்ணருக்கும் அவர்கள் உடலுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை என்பதாகும். ஆனால் கிருஷ்ணரை பற்றி இந்த விஞ்ஞானத்தை அறியாத கருத்துரையாளர்கள் கிருஷ்ணரை மறைத்து அவரது வியக்தித்வத்தை அவரது மனம் அல்லது உடலிலிருந்து பிரிக்கின்றனர். என்ன சொல்றா, அவர் எப்படி ஒரு இதுல நம்ம வைக்க முடியாது, அத்வைத்தீஸோட டிஃப்ரெண்டா இருக்கும். நம்ம அதை பத்தி திரும்பி திரும்பி பண்ணோம்னா அவரோட எல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். நம்ம அதை படிக்க வேண்டாம். ஏன்னா நம்ம இந்த துவைதா பிலாசபி அவங்க என்ன சொன்னாங்க, அவதான் எல்லா இடத்துலயும் பரவி இருக்காரு, அப்ப எப்படி ஒரு உருவத்துல நீங்க வைக்கிறீங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. நம்மளும் தான் சொல்றேன், எல்லா இடத்துலயும் பரவிதான் இருக்காரு, இல்லை நம்ம சொல்லுது. ஆனா ஒரு உருவமா இருந்தாதான் நம்ம எம்போடிட் சோல், நமக்கு ஒரு உருவம் இருக்கிறதுனால we can easily correlate with a உருவம் உள்ள ஒரு பகவானை நமக்கு வந்து தியானம் பண்றது நமக்கு வந்து ஈஸியா இருக்கும். அதனாலதான். ஆனால் கிருஷ்ணரை பற்றிய இந்த விஞ்ஞானத்தை அறியாத கருத்துரையாளர்கள் கிருஷ்ணரை மறைத்து அவரது வியக்தித்வத்தை அவரது மனம் அல்லது உடலில் இருந்து பிரிக்கிறார்கள். இது கிருஷ்ண விஞ்ஞானத்தை பற்றிய முழு அறியாமை என்ற போதிலும் மக்களை இவ்வாறு திசை திருப்பதில் சிலர் லாபம் பெறுகின்றனர். லாபம்னா என்னது, மேபி செல்லிங் புக்ஸ் ஆர் எங்க இதுல நாங்க இப்படி சொல்றோம் எல்லாம் நீங்க நம்பிட்டு அந்த இடத்துல நீங்க வாங்க அந்த மாதிரி சொல்றாங்களா பாட்டம். அசுர இயல்பு கொண்ட சிலரும் சில பேர் என்னது ஆசுரிக் குவாலிட்டிஸ், டெமோனிக் குவாலிட்டிஸ் இருக்கிறவங்களும் கிருஷ்ணரை பற்றி அந்த மாதிரி எண்ணுகிறார்கள். ஆனால் கிருஷ்ணரின் மாமனான கம்சனை போல பொறாமையுடன் நினைக்கின்றனர். அந்த மாதிரி நினைக்கிறவா எப்படி வேணா நினைப்பாங்க. கிருஷ்ணனை வந்து ஒரு மாடு மேய்க்கு பிள்ளை தானே, அவனுக்கு என்ன தெரியும், அந்த மாதிரி நினைக்கிறவா இருப்பான். கம்சனை மாதிரி இவன் என்ன கொல்ல போறான், இவனை நாக்கு ஒண்ணும், ஏன்னா சாதாரண ஆள் இல்ல, அவன் நல்ல பவர் இருக்கு அவனுக்கு, கம்சனுக்கு தெரியும். ஆனா அவனை அழிச்சு விடணும், ஏன்னா இவனால எனக்கு மிருத்யு இருக்கு, அப்ப நான் வந்து அவனை அழிச்சிருவேன். அந்த மாதிரி அவனும் சதாசர நேரமும் கிருஷ்ணர் தான் வந்து நினைத்துட்டு இருந்தான். ஆனா இப்படி நெகட்டிவ் வியா திங்க் பண்ணியிருந்தான். அந்த மாதிரி திங்க் பண்ணா போறாது, அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. ஆனால் கிருஷ்ணரை மாமனான கம்சனை போல் பொறாமையுடன் நினைக்கின்றனர். சில பேர்லாம் அந்த மாதிரி இருக்காங்க. கம்சனும் கிருஷ்ணரை எப்போதும் எண்ணிக்கொண்டிருந்தார். ஆனால் அவன் கிருஷ்ணரை தனது எதிரியாக எண்ணினான். கிருஷ்ணர் எப்போதும் தன்னை கொல்ல வருவார் என்று திகைத்தபடி அவன் எப்பொழுதும் பயத்துடன் இருந்தார். அத்தகைய சிந்தனை நமக்கு உதவாது. அந்த மாதிரி எல்லாம் நம்ம நினைச்சோம்னா அது பக்தி கிடையாது. பக்தினா தொண்டு புரியறதுதான், சேவை பண்றது. கிருஷ்ணரை அன்புடன் நினைக்க வேண்டும், அதுவே பக்தி. கிருஷ்ணரை பற்றி ஞானத்தை தொடர்ந்து விருத்தி செய்ய வேண்டும். அதனாலதான் நிறைய கிளாஸ் எடுக்கிறாங்க. இப்ப ISKCON மங்களூர்ல பார்த்தா எவ்வளவு கிளாஸ், என்னெல்லாம் எனக்கே தெரியாது. மெசேஜ் வந்தாதான் ஓ இந்த கிளாஸ் எடுக்கிறாங்களா, ஓ இந்த கிளாஸ், டைமிங் எல்லாம் மறந்தே போயிடும். நான் ஆல்ரெடி பிஸி வித் சோ மெனி ஆக்டிவிட்டிஸ், அது மறந்து போயிடும். சோ அந்த மாதிரி யாருக்கு முடியறதோ அவங்க எல்லாம் அட்டென்ட் பண்ணலாமே. அதனாலதான் பார்த்தா கம்மி பேர் தான் இருப்பாங்க, 10-15 பேர் இருப்பாங்க, 20 பேர் இருப்பாங்க. நான் அவ்வளவுதான் முடியும், பாக்கி எல்லாரும் வேற எங்கேயோ வேற கிளாஸ்ல போயிட்டு இருக்காங்க நான் நினைக்கிறோம். அந்த மாதிரி சோ நிறைய வந்து கிருஷ்ணரை பற்றிய ஞானத்தை தொடர்ந்து விருத்தி செய்ய வேண்டும். அவ்வாறு சாதகமாக்கி விருத்தி செய்வது எப்படி, அங்கீகரிக்கப்பட்ட ஆசிரியர்களிடமிருந்து கற்க வேண்டும். கிருஷ்ணர் அப்ப நம்ம இதுல வந்து எல்லாருமே இப்ப ஆசிரியர்னா நாங்களாம் ஆசிரியர்களே கிடையாது. ஒன்லி உங்களை மாதிரி ஒரு டிவோட்டி, சும்மா ஒரு என்ன சொல்லுவா, நிமித்த மாத்திரம். பகவான் இப்படி சொல்ற அர்ஜுனன்ட்ட, நீ எல்லாம் அவனை கொலை பண்ண போறது இல்ல, நான் ஆல்ரெடி அவளுக்கு வந்து டெஸ்டைன் they are all going to die, டெஸ்டினி அவங்களெல்லாம் எழுதியாச்சு, நீ சும்மா ஒரு நிமித்த மாத்திரம், உன்னை வச்சு நீ வந்து ஜஸ்ட் ஒரு அம்பு விடு, அவ்வளவுதான். அதே போல நாங்கெல்லாம் எங்களை மாதிரி டீச்சர்ஸ் எல்லாம் பேர் சோகால் டீச்சர்ஸ், பெரிய அறிவு ரொம்ப சிந்தனை இருக்கு, எங்களுக்கு அறிவு இருக்கு, அதனால சொல்லி கொடுக்கலாம் கிடையாது. உங்களை விட பார்த்தா கம்மியா தான் இருக்கும் எங்களுக்கு. ஆனா ஜஸ்ட் ஒரு சேவையா நினைச்சுன்னு தான் நாங்க பண்றோம். சோ இது வந்து என்னது, அப்ப இது ஆசிரியர் கேட்டகரியில எல்லாம் அங்க வருது கிடையாது. ISKCON, எஸ், ISKCON ஆஸ் ஒரு இன்ஸ்டிடியூஷன், அது பிரபுபாதா, எஸ், அவர் ஒரு டீச்சர். அவர் வந்து இப்போ உயிருடன் அந்த உடலோட இல்ல, ஆனா அவர் வந்து இது கொடுத்திருக்காரு, புக்ஸ் எல்லாம் எழுதியிருக்காரு. அதுதான் நம்ம வந்து திருப்பி அதையே படிச்சுப்போம். நீங்க படிச்சதையே நான் திரும்பி தான் சொல்றேன், ஐம் நாட் டெல்லிங் எனிதிங் நியூ. சோ அந்த மாதிரி நம்ம இன்ஸ்டிடியூஷன்ல போய் அவங்க யார் வந்து பிரபுபாதா மாதிரி எழுதியிருக்காங்க நம்ம படிக்கிறோம். சோ கிருஷ்ணரை பரமபுருஷ பகவான்
அங்கீகரிக்கப்பட்ட ஆசிரியரிடமிருந்து கற்க வேண்டும். கிருஷ்ணரே பரம புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள். மேலும் அவருடைய உடல் ஜடம் அல்ல, நித்தியமும் அறிவும் நிறைந்த ஆனந்தமயமானது என்பதை நாம் பலமுறை விளக்கியுள்ளோம். கிருஷ்ணரை பற்றிய இத்தகு விளக்கம் ஒருவன் பக்தனாகுவதற்கும் உதவும். இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்தா பக்தன் ஈஸியா அவன் பக்தனாக முடியும். கிருஷ்ணர் இந்த மாதிரி ஒரு நினைக்கணும். எஸ், மாறாக தவறான மூலத்திலிருந்து கிருஷ்ணரை அறிய முயல்வது பயனற்றதாகும். எனவே ஒருவன் தனது மனதை ஆதி ரூபமான ஸ்ரீ கிருஷ்ணரின் நித்திய உருவில் ஈடுபடுத்த வேண்டும். கிருஷ்ணரை முழுமுதற் கடவுள் என்று திடமான நம்பிக்கையுடன் அவரது வழிபாட்டில் அவன் தன்னை ஈடுபடுத்த வேண்டும். அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஃபெய்த், பிலீஃப், அப்புறம் இந்த நாம ஜபம், அதெல்லாம் நெக்ஸ்ட் ஃபாலோஸ். இம்மிடியட்டா அடுத்த ஒரு நம்பிக்கை வராது. ஆனா ஜபம் பண்ண வரும். ஆனா ஃபர்ஸ்டே நமக்கு அதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது, பண்ண முடியாது. அவரெல்லாம் கிருஷ்ணாதான பெருசு, வை நாட் அதர், யாரு சொன்னா டெமிகாட், இந்த மாதிரி எல்லாம் குதர்க்கமா பேசுறவங்களுக்கு ஜப்பம் வராது, உங்களால ஜப்பம் பண்ண முடியாது. அந்த மாதிரி இருக்கு. எல்லாம் கோஸ் ஹேண்ட் இன் ஹேண்ட். ஒரு ஃபெய்த்தும் வேணும். ஜபம் பண்ணும்போது என்ன, அந்த ஃபெய்த் இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அவன் தன்னை ஈடுபடுத்த வேண்டும். இது அவரது நம்பிக்கையுடன் அவரது வழிபாட்டில் அவன் தன்னை ஈடுபடுத்த வேண்டும். கிருஷ்ணரை வழிபடுவதற்கான இந்தியாவில் 10,000கணக்கான கோயில்கள் உள்ளன. அங்கே பக்தி தொண்டு பயிற்சி செய்யப்பட்டு வருகின்றது. இத்தகு பயிற்சியின் போது கிருஷ்ணரின் முன்பு விழுந்து வந்தனை செலுத்த வேண்டாம். நமஸ்காரம் இதெல்லாம் சொல்லியே கொடுக்க வேண்டாம். நமக்கு தெரியும், எங்க ஒரு கிருஷ்ணரோட விக்கிரகம் பார்த்தாலும் இப்படி நமஸ்காரம் பண்றோம். ஏதோ ஒரு குட்டி நமஸ்காரம் பார்த்தோம்னா இப்படி, ரோட்ல கூட ஏதாவது பார்த்தோம்னா இப்படி பண்ணிட்டு தான் போறோம். செலுத்த வேண்டும். விக்கிரகத்தை முன்பு சிரம் தாழ்த்தி ஒருவன் தனது மனதாலும் உடலாலும் செயல்களாலும் தன்னை ஈடுபடுத்த வேண்டும். அவன் கிருஷ்ணரின் மீது வைத்திருப்பதற்கு இது உதவும். இது அவனை கிருஷ்ண லோகத்திற்கு மாற்றுவதற்கும் உதவும். யோக்கியமற்ற கருத்துரையாளர்களால் யாரும் வழி தவறக்கூடாது. கிருஷ்ணரை பற்றி கேட்டல், கூறுதல் என தொடங்கும் 9 விதமான பக்தி துண்டு. என்னது? காதாலக்கு ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம். இப்ப நம்ம ஜபம் பண்றது இந்த 3 கண்டிப்பா வந்துடும். நாமளே காதால கேட்டுக்கிறோம். நம்ம சொல்ற ஜபம் நாம காதால கேட்கிறோம். சிரவணம், கீர்த்தனம் வாயால சொல்றோம். இந்த நாம ஜபம் அதுதான் கீர்த்தனம். ஸ்மரணம் பகவானை நினைத்துன்னு தான் அதெல்லாம் சொல்றோம். சோ அது 3 வரும். அப்புறம் தாசியம், இது சக்கியம், தாசியம், ஆத்ம நிவேதனம், பாதசேவனம் எல்லாமே அது வருது அந்த ஆர்டர்ல. என்ன தொடங்கும் 9 விதமான பக்தி தொண்டில் கட்டாயம் ஈடுபட வேண்டும். தூய பக்தி தொண்டே மனித சமுதாயத்தின் உன்னதமான வெற்றியாகும். சோ இந்த பக்தி தொண்டுல இருந்தாதான் அந்த 9 வித பக்தி நம்மளால பண்ண முடியும். இவர் பிரகலாத மகாராஜ் எழுதினாங்க, பாகவதத்துல கொடுத்து. கற்பனை, ஞானம், யோகம் மற்றும் பலநோக்கு செயல்களிலிருந்து விடுபட்ட தூய பக்தி தொண்டு பகவத்கீதையின் 7ஆம் அத்தியாயத்திலும் 8ஆம் அத்தியாயத்திலும் விளக்கப்பட்டது. கற்பனையால ஞானத்தை வளர்த்துன்னு கற்பனையால பகவானை பத்தி எல்லாம் ஒரு மென்டல் கன்காக்ஷன் பண்ணி பகவானோட இது சொல்லுவாங்க சில பேர்லாம். அப்புறம் யோகம் பண்ணி பகவானை அடையிறது. அந்த மாதிரி 6வது சாப்டர் நம்ம அதெல்லாம் படிச்சோம். அண்ட் பலநோக்கு, இதெல்லாம் ஈடுபடும் போது என்ன ஒரு பலன். யோகம் பண்றவங்களும் நான் இதெல்லாம் பண்ண எனக்கு அது ஒரு சித்தி கிடைச்சு விட்டு பலநோக்கு செயல் வந்துடும். அதுல கொஞ்சம் ஒரு கர்வம் வந்துடும். அதெல்லாம் பகவான் சொல்லியிருக்காரு. அதனால என்ன, எகேன் தாழ்ந்து விடுவாங்க. நம்மள மாதிரி உள்ளவா இருந்து ஃபர்ஸ்டே நம்ம நாங்க சர்வீட்டர், நாங்க சர்வெண்ட் ஆஃப் த லார்ட். அப்ப அந்த சர்வெண்ட்டுக்கு என்னைக்காவது மண்டகர்வம் வருமா, நான் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு வருமா? வராது. ஸோ வில் ஆல்வேஸ் பி டவுன் டு அர்த். நம்ம ரொம்ப ஹம்பிளா இருந்து நம்ம பார்த்து பக்தி தொண்டை ஈடுபட்டுருவோம். பாக்கி எல்லாம் கொஞ்சம் மண்டகர்வம் வரதுக்கு சான்ஸ் இருக்கு. பகவத்கீதை 7ஆம் அத்தியாயத்திலும் 8ஆம் அத்தியாயத்திலும் விளக்கப்பட்டது. முற்றிலும் தூய்மை அடையாதவர்கள் பகவானின் இதர இயல்புகளால், அதாவது அருவ பிரம்ம ஜோதி தான் அத்வைதிஸ் பிரின்சிபல். அவங்க பிரம்ம ஜோதியில கலக்குறாங்க. பகவான் கூட கலந்து விடுறாங்க. இவங்கெல்லாம் they become one. So they say I am aham brahmasmi, நானே தான் கடவுள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்களே. அப்ப அவங்க ஏதோ ஒரு இடத்துல போயிட்டு அந்த பிரம்ம ஜோதியில் போய் கலந்து விடுறாங்க. நமக்கெல்லாம் அப்படி இல்லை. நம்ம கோலோக விருந்தாவனம் போனா அங்க கிருஷ்ணர் இருப்பார். அங்க போயிட்டு என்ன பண்ணோம், ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கால் மேல கால் போட்டு அவருக்கு ஈக்குவலெல்லாம் உட்கார முடியாது. அங்கேயும் நம்ம சர்வீஸ் we have to do இது ஜபம் பண்ணிட்டு அவரை ஸ்மரணம் பண்ணிட்டு அங்கேயும் அதுதான் பண்ணணும். இங்க என்ன பண்றோமோ அதே தான் நம்ம அங்கேயும் பண்ணணும். அதாவது அருவ பிரம்ம ஜோதி அல்லது இதயத்தில் உள்ள பரமாத்மா ஆகியவற்றால் கவரப்படலாம். ஆனால் தூய பக்தனும் நம்மள மாதிரி ஜப்பா பண்ணிட்டு இஸ்கான்ல இருக்கிற தூய பக்தனும் பரமபுருஷனுடைய தொண்டில் நேரடியாக ஈடுபடுகிறான். அவன்கள் எல்லாம் வரதே இல்லை. நான் இதுலயே உண்டு சாலோக்கிய, சாரூபிய, இந்த மாதிரி முக்தி கிடைத்து பகவானிடத்தில் சாரூபிய, அவர் இருக்கிறா போல ரூபம் எனக்கு கிடைக்க வேண்டும் அந்த மாதிரி. அப்புறம் சாலோக்கிய, அவர் இருக்கிற இடத்திற்கு நான் அந்த உலகத்துக்கு போகணும் அந்த மாதிரி எல்லாம் எழுறாங்க. ஆனா தூய பக்தன் ஒண்ணுமே எண்ண மாட்டான். எனக்கு எங்க போனாலும் எனக்கு உங்களை தொண்டு புரியாங்க, இது மாத்திரம் தான் அவன் நினைப்பேன்.
கிருஷ்ணரை பற்றிய ஒரு அழகான பாடலில் தேவர்களை வழிபடுபவர்கள் மிகவும் அறிவற்றவர்கள் என்றும் கிருஷ்ணருடைய உன்னதமான கருணையை அவர்கள் ஒருபோதும் அடைய முடியாது என்று கிருஷ்ணருடைய உன்னதமான கருணையை அவர்கள் ஒருபோதும் அடைய முடியாது என்று தெளிவாக கூறப்படுகிறது. ஒரு இதுல என்ன கொடுத்தது, தேவர்கள் டெமிகாட்ஸை வழிபடுறவங்க அந்த உலகத்துக்கு போவாங்க, அவங்களுக்கு வந்து கிருஷ்ணரோட கருணை கிடைக்காது என்ன இது. ஆனா இன்டைரக்டா அவங்க வழிபடுறாங்க, இன்டைரக்டா பகவானை வழிபடுறாங்க. ஆனா அப்ப பகவானோட டைரக்ட் கருணையும் கிடைக்காது, இன்டைரக்டா அந்த டெமிகாட்ஸ் மூலமா தான் அவங்களுக்கு கிடைக்கும். அவங்க போய் இருக்கிறவங்க டெமிகாட் இருக்கிற உலகத்துக்கு தான் போக முடியும். ஆனா கிருஷ்ணரை குறித்து நம்ம இது பக்தி தொண்டு பண்ணினோம்னாக்கா நமக்கு கிருஷ்ணருடைய உலகத்தை போக முடியும் என்று தெளிவாக கூறப்பட்டுள்ளது. தொடக்க நிலையில் உள்ள பக்தன் சில சமயம் சீரான நிலையிலிருந்து வீழ்ச்சி அடையலாம். தொடக்க நிலையில உண்டு, சிலப்ப பண்ணலாம், சிலப்ப பண்ணுவோம் பக்தி தொண்டு பண்ணுவோம், சிலப்ப ஜப்பா பண்ணமா தோணும், சிலப்ப வேண்டா தோணும், எல்லாம் அந்த இருக்கும். எஸ் பிளஸ் மைனஸ் பிளஸ் வேற ஒதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருவோம். அது இருக்கு, அதனால என்னால் முடியல, எக்ஸ்கியூஸ் நிறைய இப்படி எக்ஸ்கியூஸ் வரும். அப்புறம் என்ன ஆயிடும், இது முடிஞ்சாதான் அதுக்கு வேணா எக்ஸ்கியூஸ் சொல்லுவோம். இல்ல நான் ஜப்பா பண்ணியிருந்தேன் அதனால தான் அங்க வர முடியல, ஜப்பா பண்ணியிருந்தேன் அதனால அது கொஞ்சம் லேட் ஆச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு எக்ஸ்கியூஸ் சொல்லுவோம். இதுதான் என்னோட வாழ்வே இதுதான், அந்த மாதிரி ஆயிடும். ஆனா தொடக்க நிலையில அந்த மாதிரி இருக்கும். என்னது, சில சமயம் சீரான நிலையிலிருந்து வீழ்ச்சி அடையலாம். இருப்பினும் மற்ற தத்துவவாதிகள் மற்றும் யோகிகளை காட்டிலும் அவளை பார்க்கறதுக்கு இவன் உயர்ந்தவனாகவே கருதப்பட வேண்டும். ஏன்னா அட்லீஸ்ட் பண்றானே, ஏதோ ஒரு நாள் 2 நாள் பண்ணலைனாலும் அடுத்த நாள் நமக்கு அந்த உறுத்திண்டே இருக்கே, திரும்பி அவன் ஜப்பால ஆரம்பிச்சு விடுறான், திரும்பி அவன் பண்றான், திரும்பி நிவேதனம் பண்றான், எல்லாம் பண்றான். ஆனா தத்துவவாதிகள்லாம் இது வந்து மென்டல் காம்பாக்ஷன் தான். அவங்களுக்கு பக்திங்கிறது அடிப்படை அந்த இதே கிடையாது. இவன் ஜஸ்ட் ஞான யோகத்தால அவங்க வந்து வழிபடுறாங்க. அதே போல கர்மா பண்றது, கர்மா காண்டிஸ் அவங்கள போதும். கிருஷ்ண உணர்வில் சதா சர்வ காலமும் ஈடுபட்டிருப்பவன் பக்குவமான சாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராமல் நிகழும் அவனது பக்தியற்ற செயல்கள், ஏதோ ஒரு வந்துடுத்த பக்தியற்ற செயல்கள் அவன் ஈடுபட்டிருந்தாலும் அது இன்டாக்சிகேஷனா இருக்கணும். கண்டு குடிச்சிட்டான் சப்போஸ், அதே வச்சுக்கலாங்க. ஏதோ ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டாங்க, ரொம்ப நாள் இதை பழகி, நான் 10 வருஷமா இஸ்கான்ல இருக்கேன், நான் ரொம்ப தூய பக்தனாயிட்டேன். ஓ அப்படியா, என்னப்பா காலேஜ்ல நம்மளால சேர்ந்து படிச்சோம், வா இன்னைக்கு ஒரு நாள் வெளியில் போகலாம், இன்னும் அந்த இதை போறான். சரி, அவங்க கூட நல்லா கூத்தடிச்சு கல்லு குடிச்சு எல்லாம் பண்ணுவனா இருக்கும். இவ்வளவுலாம் மனசு திடமா இருக்கிறோம் ரொம்ப ஃபியூ. அந்த மாதிரி பண்ணா நம்ம வந்து அவனை வந்து பத்தியா பெருசா 10 வருஷமா இஸ்கான்ல இருந்தா இப்ப என்ன பண்ற மாதிரி குடிச்சு எங்க கிடக்கான், அந்த மாதிரி எண்ணக்கூடாது. அவன் திரும்பி அவன் வந்து பக்தி தொண்டில் ஈடுபட்டுட்டே இருக்கும்போது என்ன அது விட்டு போயிடும். இப்ப அவனை வந்து நம்ம வந்து கெட்டவனாக எண்ணக்கூடாது. கிருஷ்ண உணர்வில் சதா சர்வ காலமும் ஈடுபட்டிருப்பவன் பக்குவமான சாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராமல் நிகழும் அவனது பக்தியற்ற செயல்கள் விரைவில் அழிந்துவிடும். மேலும் வெகு விரைவில் அவன் பூர்ண பக்குவத்தில் நிலை பெறுவான் என்பதில் சந்தேகம் இல்லை. அப்புறம் ஃபுல்லா அதுல இருந்து விட்டு போயிடுவோம். 15-20 வருஷத்துக்கு அப்புறம் திரும்பி அதே ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தா, இல்லப்பா எனக்கு அதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லப்பா, ஹாய் ஹலோ, இல்ல நம்ம போலாமே, இல்ல எனக்கு நேரம் இல்லை, எனக்கு நிறைய கிளாஸ் இருக்கு, அங்க சொல்லி கொடுக்கணும். இது ஏன்னா அதுக்கெல்லாம் வந்து ப்ரீச்சிங் லெவல்ல வந்துருவோம் ஆஃப்டர். அதனால நம்மளெல்லாம் ப்ரீச்சிங்ல இருந்து கொடுத்துட்டாங்கன்னா நேரமே இல்லை. இப்போ உன்னத்துக்கு நேரம் கிடையாது. ஜப்பா பண்ணுமா அதுக்கு கூட இப்படி கஷ்டப்பட்டு கிடுகிடுன்னு பண்ணி முடிச்சானுமேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கெல்லாம் நிறைய கிளாஸ், அதை காத்தால நிறைய கிளாஸ், இப்ப முடியல. இப்படி வரைக்கும் வந்துடுறது. எந்த வீட்டு வேலை பண்ணுமா, இது பண்ணுமா, ஜப்பா பண்ணுமா, அந்த கிளாஸ் அட்டென்ட் பண்றதை விட சொல்லி கொடுக்கணுமே, அதுக்கு ஐ எம் கமிட்டட். இந்த கிளாஸ்ல வரா போல கமிட்டட் ஃபார் அதர் கிளாஸஸ் ஆல்சோ. அப்ப அந்த மாதிரி சேவையில அப்போ பிரபுபாதான் என்ன பண்ணிட்டாருன்னா நிறைய புக்கை எழுதிட்டு விநியோகம் பண்ண கொடுத்துட்டாரு. அப்போ விநியோகம் பண்ணும்போது பண்ணிதான் ஆகணும். அப்ப என்ன விநியோகம் பண்றது ஏதோ 2 hours வெளியில போனாங்க இல்ல, 10 hours they will be outside. 9 மணி நேரம் 10 மணி நேரம் வெளியில இருந்துட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்ததுனாக்கா அப்புறம் ஜப்பா எப்போ பண்றது, எப்போ ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டாலும் எப்படி வெளியில போறதுன்னு அதுக்கு சான்ஸே கிடையாது. அந்த மாதிரி வந்து ஒரு இதுல வந்துடுவோம். அதெல்லாம் பக்தினாலதான் பண்ணணும். யாரும் ஃபோர்ஸ் எல்லாம் பண்றது இல்லை, ஒரு பக்தி சேவையாலதான் பண்ணணும். சோ முழுமுதற் கடவுள் தானே சுயமாக தனது தூய பக்தர்களை கவனித்துக் கொள்வதால் தூய பக்தன் வீழ்ச்சி அடைவதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை. எனவே அறிவுள்ள மனிதன் கிருஷ்ண உணர்வின் வழிமுறையை அவன் நேரடியாக ஏற்று இந்த ஜட உலகில் ஆனந்தமாக வாழ முடியும். அவன் காலப்போக்கில் கிருஷ்ணன் உன்னத கருணையை பெறுவான். இப்போ நம்ம பார்க்கலாம், இப்ப 2 மாசம் ஆயிடுச்சு, ஒருத்தருக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஒரு மாதிரி நல்லதா நடக்கிறது வரும், நிறைய கஷ்டங்களும் வரும். ஏதோ ஒரு ஆபரேஷன், ஏதோ ஒரு துக்கம், ஏதோ இது வந்துட்டே இருக்கும். யாரோ இறந்துருப்பாங்க, அப்போ நமக்கே உடம்பு முடியாம வரும், என்னெல்லாமோ வரும். இருந்தாலும் நமக்கு அதுலயும் ஒரு பாசிட்டிவ் இதுதான் தெரியும். இதுல இருந்து மீட்டுன்னு வந்து விட்டேனே, எனக்கு ஒரு மாதிரி எல்லாம் நல்லதா நடக்குது, அந்த மாதிரி நமக்கு வந்து தெளிவு கிடைக்கும். இது வந்து ஸ்ரீமத் பகவத்கீதையின் மிக ரகசியமான அறிவு என்னும் 9ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் இத்துடன் நிறைவடைகின்றன. இது 9th சாப்டரோட எண்ட். இப்ப நம்ம வந்து கொஞ்சம் ஸ்லைட்ஸ் பார்த்தோம்லாம். முன்னாடி நான் வந்து அவளை சொல்லி கொடுத்திருந்தேன்.
அது வந்து 9th சாப்டர் பார்த்தோம். இது வந்து ஒரு ரிவிஷன் மாதிரி பண்ணிட்டோம்னாக்கா we will understand. part 1 Krishna. part 1 அது part 1, yes. Share screen, part 1. Slideshow, yes. இதுல வந்து எத்தனை 5 பாகமா பிரிச்சிருக்கா. ஓகே, 9.1ல இருந்து 9.3. என்னது? ஹியரிங் அபவுட் கிருஷ்ணா, கிருஷ்ணரை பற்றி கேள்விப்படல், தகுதிகள் மற்றும் தகுதியின்மைகள். அது 9.1ல இருந்து 3. 4ல இருந்து 10 என்ன பார்க்க போறோம்னாக்க வளமான அறிவு. கிருஷ்ணரை நினைத்து பார்க்க முடியாத ஸ்தூல உலகத்துடனான உறவு, அதன் வேறுபாடு மற்றும் ஒருமைப்பாடு. 11ல இருந்து 15 வழிபடாதவர்கள் மற்றும் வழிபடுபவர்கள், பக்தர்களும் அபக்தர்களும் யாரு. 16ல இருந்து 25 கிருஷ்ணர் வழிபாட்டின் மிக உயர்ந்த பொருள். 26ல 34 கிருஷ்ணரை நேரடியாக வழிபடுவதால் மகிமைகள். இதுல என்ன பார்க்க போறோம்? 1ல இருந்து 3 வரைக்கும் பொறாமை இல்லாதது, கிருஷ்ணரை பற்றிய ரகசிய அறிவை கேட்க அனுமதிக்கிறது மற்றும் நம்பிக்கையின்மை ஒருவரை பிறப்பு மற்றும் இறப்புக்கு தள்ளுகிறது. அந்த இது ஸ்டார்டிங் ஸ்லோகா. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. அத ஷஷ்டோ அத்தியாயः ஆத்ம சம்யம யோகः. சாஸ்வதா மாதாஜி நீங்க தானே படிக்கணும். இப்ப நெக்ஸ்ட். ஆமாங்க மாதாஜி. படிமா 9.1. ஓகேங்க. ஸ்ரீ பகவான் உவாச்ச இதம் தூதே குஹ்யததம் தமம் பிரவக்ஷ்யாம்யை அனசூயவே ஞானம் விஞ்ஞான சகிதம் யக்ஞாத்வா மோக்ஷ்யசே அசுபாத். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுல பகவான் என்ன சொல்ற, இப்ப சும்மா நம்ம ரிவைஸ் தான் பண்றோம். இருந்தாலும் இதுல இருக்க ரீகேப், நம்ம ஃபர்ஸ்ட் 4 கிளாஸ் முன்னாடி 1 மாசம் முன்னாடி படிச்சதை இப்ப ரீவைண்ட் பண்ணி பார்க்கலாம். 9.1ல என்ன சொல்லிருக்கு? மை டியர் அர்ஜுனா, பகவான் சொல்றேன், மை டியர் அர்ஜுனா, பிகாஸ் யூ நெவர் என்வியஸ் ஆஃப் மீ, நீ என்னை பார்த்து பொறாமை கொள்ளதில்லை. ஏன்னா எல்லாரும் ஒரே ஏஜ் குரூப் மாதிரி தான், எல்லாருமே சம காலத்துவர். ஆனா இவர் வந்து வேற உடல் எடுத்துட்டு இவர் பிறவி எடுக்கிறது இல்ல. அதேதான் உடல், அதே ஆத்மா, இவர் எல்லாம் கிருஷ்ணன் ஒன்றைதான். ஆனா அர்ஜுனன் எப்படி ஒரு உடலை எடுத்து ஒரு பிறவி எடுத்துட்டே இருக்கான். அவனுக்கு முன்பிறவி எல்லாம் நினைவில்லை. பகவானுக்கு அந்த மாதிரி கிடையாது. அவருக்கு எல்லாம் முன்பிறவி பின்பிறவி நடக்கிறது எல்லாமே அவருக்கு நினைவு இருக்கும், எல்லாரும் பத்தியும் நினைவு. அதுக்காக பகவான் என்ன சொல்றேன்? பிகாஸ் யூ ஆர் நெவர் என்வியஸ் ஆஃப் மீ, ஐ ஷால் இம்பார்ட் டு யூ த மோஸ்ட் சீக்ரெட் விஸ்டம், knowing which you shall be relieved of the miseries of material existence. இந்த உலகத்துல ஒரு துக்கமயமான உலகத்துல வந்து இந்த மிசரிஸ், நிறைய வருத்தங்கள் இதெல்லாம் இருக்கு, துக்கமான இந்த நிகழ்வுகள்லாம் இருக்கும். அதுலயே விடுபட்டு விடுவா எப்போ உனக்கு வந்த அறிவு வந்தா. இது வந்து குஹ்யமான ஒரு அறிவு இருக்கு, சீக்கிரட்டான அறிவு இந்த சாப்டர்ல நான் உங்களுக்கு சொல்றேன். Yes, the most confidential knowledge என்னது? Lord Krishna imparts most confidential knowledge and realization to Arjuna. Most confidential knowledge. Why? Bhagavadgita as it is. Why it is confidential? அது எப்படி செகண்ட் சாப்டர் தேர்ட் சாப்டர்லயும் கொடுத்துருக்காங்க. இந்த சாப்டர்ல தான் வந்ததுன்னு இல்ல, செகண்ட் சாப்டர்லயே ஆத்மானா என்ன, உடல்னா என்ன, நீ வருத்தப்படாதே, நீ வந்து விழிக்கிறது வந்து உடலை தான் வந்து, நீ அம்மை எய்தா யாரு இறந்து போறாங்கன்னு நினைக்கிறியோ அது இறந்து போக மாட்டாங்க, அவன் உடல் தான் இறக்குறது, உடல் தான் விழுறது, அவன் ஆத்மா எப்பவுமே இருக்கும் சொல்லிட்டு 2, 3 கர்மா என்ன அகர்மா என்ன அதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்தாங்க. அதுவும் கான்ஃபிடென்ஷியல் தான். ஸோ சாப்டர் 2 and 3 நாலேஜ் ஆஃப் ஸ்பிரிட், சோல் அண்ட் பாடி யூஸ்ஃபுல் ஃபார் லிபரேஷன். அது வந்து பேசிக் சாப்டர் நம்ம அது படிச்சோம். அப்புறம் என்ன படிச்சோம்? மோர் கான்ஃபிடென்ஷியல் படிச்சோம். அது 7th சாப்டர் and 8th சாப்டர் படிச்சோம். இதை விட கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் என்னது? இதை விட நல்ல விஸ்டம் தர வைஸ் நாலேஜ் என்னது? நாலேஜ் விச் பிரிங்ஸ் அபவுட் என்லைட்டன்மெண்ட் அபவுட் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். பக்தி வந்து வளர்றதுக்கும் என்ன படிக்கணுமோ 7th 8th பகவானை பத்தி இன்னும் நிறைய படிச்சோம். சுப்ரீம் லார்ட் அண்ட் இஸ் எனர்ஜிஸ். அப்புறம் இப்ப இந்த 9th சாப்டர்ல என்ன பார்த்தோம்? பிகாஸ் இட் டீல்ஸ் வித் பியூர் அன்அலாய்ட் டிவோஷன் அண்ட் டீலினியேட்ஸ் த க்ளோரிஸ் ஆஃப் த லார்ட். பகவானுடைய அப்படி அற்புதங்கள் இதெல்லாம் வந்து இன்னமும் நிறைய சொல்லி இது மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் எது?
ஒரு மாதிரி குஹ்யம் வந்து சீக்ரெட் வந்து செகண்ட் அண்ட் தேர்ட் சாப்டர். அதை விட கொஞ்சம் இம்பார்ட்டண்டா கான்ஃபிடென்ஷியல் படிச்சோம் 7 and 8. இப்போ வந்து மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் பார்த்தோம் 9th சாப்டர்ல. எஸ், லார்ட் கிருஷ்ணா இம்பார்ட்ஸ் மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் அண்ட் ரியலைசேஷன் டு அர்ஜுனா. மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் என்னது? வாட் இஸ் த குவாலிஃபிகேஷன் டு ரிசீவ்? நமக்கு அது கிடைக்கணும்னா, அந்த கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் நமக்கு கிடைக்கணும்னா என்ன இருக்கு? அனசூயவே என்னது? ஃப்ரீ ஃப்ரம் என்வி. நம்ம வந்து பகவான் இடத்தில் பொறாமை கொள்ளாம இருக்கணும். ஏன்னா அவர் இருக்கிற காலத்தையும் நிறைய பேர் பொறாம கொண்டிருந்தாங்க இல்லையா? அவரோட கசின்ஸ் இவாளா இருந்தாங்களே, என்னது அவர் பேரு நினைவு வர மாட்டேங்குது. சிசுபாலன் இவங்க எல்லாமே அவர் மேல போறாங்க. யாரு யாரு மாதாஜி பேர் சொல்லுங்க. சிசுபாலன் நிறைய பேரு, இந்திர நிறைய பேரு, சிசுபால் அப்புறம் இன்னொருத்தரோட பேர் அப்படி நிற்கும் சிலப்ப மாதாஜி. அவனை கூட அர்ஜுனன் தலைய வெட்டி இது பண்ணுவார் சூரிய உதயத்துக்கு முன்ன. கரெக்ட். சோ அந்த மாதிரி எல்லாம் அவர் இருக்கிற காலத்துல அந்த மாதிரி பொறாமப்பட்டவர்கள், அவன் என்ன பெரிய ஒரு இதா என்ன மாடு வைக்கப்படல அந்த மாதிரி நினைச்சவர்கள் இருந்தார்கள். ஆனா அனுசூயாவே நம்ம வந்து அசூயை சொன்னாங்க, அது இல்லாம இருக்கும். தட் இஸ் வி ஷுட் நாட் பி என்வி. அந்த மாதிரி அது ஒரு குவாலிஃபிகேஷன். அப்புறம் என்னது? வாட் இஸ் த மீன்ஸ் டு ரிசீவ்? எப்படி நம்ம அது வந்து அந்த நாலேஜ் கிடைக்கும் நமக்கு? ஃபர்ஸ்ட் காதால கேட்கலாம். ஸ்ரவணம், ஸ்ருணுன்னு நம்ம ஸ்லோகத்துல வரும். ஸ்ருணுனா கேளு, அந்த மாதிரி. சோ அது கிடைத்து அந்த மாதிரி நாலேஜ் கிடைச்சா என்ன கிடைக்கும்? வாட் ஆர் த பெனிஃபிட்ஸ்? ரிலீஃப் ஃப்ரம் மிசரிஸ் ஆஃப் மெட்டீரியல் எக்ஸிஸ்ட். நம்ம எல்லாம் இப்போ மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருக்கும். இதுல இருந்து எப்படி விடுபட போறோம்? ஆனா இங்கே இருக்கும்போது கூட நமக்கு வந்து இதுல இருந்து நம்ம ஒரு சமாதானத்துல வரணும், நல்ல நிம்மதி வரணும்னா இந்த நாலேஜ் எல்லாம் இருந்தாதான் வரும். சோ இதனால்தான் இதுக்கு பேர் என்னது? ராஜ வித்யா அப்படின்னு, கிங் ஆஃப் எஜுகேஷன். இது பகவத்கீதா தான். எஸ். அப்ப 9 விதமான பக்தி என்னது? ஆரம்பிக்கணும். ஸ்ரவணம், ஸ்ரவணம்ல இருந்து ஆரம்பிக்கணும். ஸ்ரவணம் அப்ப இந்த ஹியரிங் ஃபர்ஸ்ட் வந்து காதால கேட்கணும். அதுல யாரு? பரீட்சித் மகாராஜா. இது வந்து நம்ம சொல்லியிருக்கோம். அவருக்கு வந்து இது 7 நாள்ல டெத் வரப்போறது சொன்னா அவருக்கு ஒரு செகண்ட் வேஸ்ட் பண்ணாம ராஜ பதவி எல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணிட்டு அவர் அவ்வளவு ரொம்ப நல்லவர். ஆனா அந்த ஒரு சாபம் அது தெரியும் இல்லையா? நம்ம சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அவர் சாபம் கிடைச்சது அந்த ரிஷியோட ஆசிரம பக்கத்துல வந்து அவருக்கு வந்து தாகம் எடுத்திருக்கு. தண்ணி வேணும் தண்ணி வேணும் கொட்டனா அந்த ரிஷி இவர் என்ன பேரு? ஐயோ இப்போ மறக்கிறேன். ஸ்ருங்கியோட அப்பா. அப்பா எப்படி நான் ட்ரை பண்றேன், வரமாட்டேங்குது. ஸ்ருங்கி, அந்த பிள்ளை பேரு ஸ்ருங்கி, அப்பா பேரு எஸ்ல இருந்து ஆரம்பிக்கும். ஓகே. அப்ப அவர் வந்து கண்டுக்கல. அவர் அப்படியே மெடிடேஷன் இருக்காரு. பாதி கண்ணு திறந்து பாதி இதுல. இவருக்கு கோவம் வந்துடுது. அவர் அவ்வளவு டயர்டா இருக்க, கோவம் வருது. நான் இவ்வளவு தண்ணி தாகம்னு சொல்லிட்டு வேட்டையாடி வந்திருக்கேன், எனக்கு தண்ணி தாகம் சொல்லிட்டு இவர் ஒன்றும் கண்டுக்கவே மாட்டேங்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு கீழே இப்படி பார்த்த பாம்பு இருந்தது, செத்த பாம்பு தான். அதை எடுத்து இப்படி போட்டுட்டாரு. அது மாலையா வந்துச்சு. ஷமிகா, அந்த முனிவர் பேரு ஷமிகா. ஷமிகாவோட கழுத்துல மாலையா விழுந்துச்சு. இதை பார்த்துட்டு இருந்த அந்த பிள்ளை, ஷமிகா முனிவரோட பிள்ளை வந்து ஸ்ருங்கி, அவர் பார்த்துட்டு என்னது? நீ எங்க அப்பா தியானம் பண்ணிட்டு இருக்காரு பகவான்ல, நீ வந்து எவ்வளவு உனக்கு இது நெஞ்ச எழுத்தம், இவ்வளவு உனக்கு திமிர் இருந்ததுன்னா நீ இந்த மாதிரி பண்ணுவ, உனக்கு நான் சாபம் பண்றேன். அந்த காலம்லாம் அப்படிதான் இருந்தது. ஏன்னா ரொம்ப பக்தி. அவெல்லாம் வந்து அவ்வளவு வேதம் பாராயணம் எல்லாம் பண்ணதுனால அவன் என்ன சொன்னாலும் பலிக்கும். இந்த காலத்துல நம்ம பயப்படவே வேண்டாம். அவன் என்ன பலிச்சு, அவன் என்னவோ சொன்னா பலிச்சு விடுவோம், பயப்படவே வேண்டாம். ஏன்னா அவெல்லாம் அவ்வளவு பக்தி பண்றதுல இல்ல, நம்மளும் அவ்வளவு பெரிய தூய பக்தம் கிடையாது. நம்மளும் ஒண்ணும் அதெல்லாம் அவா சொல்லி நமக்கு வந்து ஏத்துக்கிற அப்படிலாம் ஒண்ணும் பலிக்காது. நம்ம பகவான் நம்பிட்டு இருந்தா போறோம், பகவான் தான் நமக்கு இது. சோ வந்து பாரத் பரீட்சை அப்ப என்ன ஆஹா, அந்த சாபத்தையும் அவர் நல்லதா எடுத்து ஏற்றுட்டார். யாருக்கும் கிடைக்காத பாக்கியம். எல்லாருக்கும் வந்து டேட் ஆஃப் டெத் தெரியாது. ஆனா எனக்கு தெரிஞ்சு போயிடுத்தேன், 7 நாள்ல நான் இறக்க போறேன்னா நோ ப்ராப்ளம், எப்படி இறக்கதான் போறோம். ஆனா எனக்கு டேட் தெரிஞ்சு போயிடுத்தேன். அதனால எல்லாத்தையும் ராஜ்யம் எல்லா மனைவி மக்கள் எல்லாம் இது பண்ணி சுகதேவ கோஸ்வாமிட்ட வந்து பாகவதம் கேட்க ஆரம்பிச்சிட்டார். ஒரு செகண்ட் வேஸ்ட் பண்ண வேண்டாம். கரெக்டா அந்த சர்ப்பம், இந்த இது அந்த சர்ப்பத்தோட பேர் மறந்துவிட்டேனே, அந்த நாகம் வந்து கடிச்சுதான் நீ வந்து இறக்க போற அப்படின்னு. கரெக்டா அந்த நாகம் வர்றது தக்ஷன். அந்த தக்ஷன் நாகம் வந்து கடித்து நீ இறந்து போயிடுவேன்னு வருது. கரெக்டா 7ஆவது நாள் அது கடிக்க வரும்போது இவர் ஆல்ரெடி முக்தி பெற்று அவர் 7ஆவது நாள் அது படிச்சு முடிச்சு அவர் இறக்குற. அது பேருக்கு தான் வந்து கொட்டுறது, டெட் பாடியை வந்து கொட்டுறது, அவ்வளவுதானே தவிர அவ்வளவு பவித்திரமான அவர் ரொம்ப ஹை கிளாஸ் ஆஃப் டிவோட்டிஸ். சோ இவர் பரீட்சித் மகாராஜா மாதிரி நம்ம இருக்கணும். ஸ்ரவணத்துல காதால கேட்கணும்னா எப்படி? ஒரு செகண்ட் வேஸ்ட் பண்ணாங்க. அப்ப இந்த நாம ஜபம் நம்ம கலியுகத்துல வேற என்ன பண்ண முடியும்? நம்மளால இதுதான் பண்ண முடியாது. அவரை மாதிரி எல்லாம் இருக்க முடியாது. அந்த யுகத்தை அப்படி இருந்தாரு. நம்ம என்ன பண்ணலாம்? கலியுகத்துல ஏதோ நாம ஜபம் சொல்லியிருக்கா, அசக்ஷினான்னு சொல்லியிருக்கா. அது அப்ப நீங்க நம்ம கிளாஸ்ல பண்றவங்களெல்லாம் நம்ம அப்படி மனசார இது பண்ணி நினைப்பேன். இவ்வளவு காலையில நின்று 5:45 ரொம்ப ரேர்.
பிரபு நம்ம என்என்டி பிரபுஜியே வந்து அதிசயப்பட்டு போவார். அவருக்கு எல்லாம் அந்த தெரிஞ்ச ஒருத்தனா ரொம்ப அதிசயப்படும். நான் இது வரைக்கும் நம்ம தமிழ் டிபார்ட்மெண்ட்ல யாரும் ஒன்றும் சொல்லல. பட் ஐ டோன்ட் நோ எப்போ வெளியில வரும்னு. ஆனா எல்லாரும் பாக்குறாங்க நம்ம கிளாஸ்ல எல்லாரும் பண்றாங்க அப்படின்னு. பட் மேபி முன்னாடி சொல்லல, யாருக்கு முன்னாடி சொல்லலையா இருக்கும். ஆனா மனசுல தோணுமே இல்லையா அப்படின்னு அவங்க சொல்லணுமே சொல்லிட்டு நம்ம பண்றது கிடையாது. நமக்கு பிடிக்கும், நம்ம பகவானுக்கு பண்றோம், பகவானுக்கு தெரியும், என்னோட ஆத்மாவுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு, எங்க அண்ணே படாம இருக்கணும். ஓகே, சோ நம்ம வந்து மகாராஜா பரீட்சித் மாதிரி அவ்வளவு சிரவணம் நல்லா உன்னிப்பா நம்ம கேட்கணும். அப்புறம் எப்படி குளோரிஃபை கீர்த்தனம் பண்ணணும். கீர்த்தனம் அதுக்குன்னு இதெல்லாம் கொட்டிண்டு மத்தளம் எல்லாம் கொட்டிண்டு பாடணும் அதெல்லாம் கிடையாது. நம்ம நாமஜபம் சொல்றதே ஒரு கீர்த்தனம் மாதிரி தான். சோ அந்த மாதிரி சாண்டிங் அண்ட் குளோரிஃபைங் தி லார்ட். சுகதேவ கோஸ்வாமி அவர் தான் சுகதேவர் சொல்றாரு, அதுவும் கண்டினியூஸா சொல்லிட்டே தான் இருக்கார். அவர் வந்து அவர் சொல்றாரு, இவர் கேட்கிற அப்ப சிரவணம் கீர்த்தனம். அப்புறம் ஸ்மரணம், நம்ம ஜபம் பண்ணும்போது என்னது அப்படியே பகவான் நினைத்து தான் உட்கார்ந்து இருக்கும். அப்ப அந்த மாதிரி ரொம்ப 100% உட்காரணும்னு சொல்ல முடியாது. அட்லீஸ்ட் நான் உட்கார்றது கிடையாது. இப்படி போக எங்கேயோ லாய்டர் ஆகும், திரும்பி எடுத்துன்னு போனோம். இல்ல நீ ஜப்பா பண்ணிட்டு இருக்க, ஒழுங்கா ஜப்பா பண்ணு, என்னையே இது சொல்லிட்டே இருப்பேன். நீ எங்க போறது மனசு இழுத்துப்படி அப்படின்னு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் ஆகும், பண்ணிட்டே இருக்கும்போது இம்ப்ரூவ் ஆகும். பட் ஃபர்ஸ்ட் இதுல அவங்க சொல்லிடுறது இங்க சொல்லி என்னோ இப்படி ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸா தான் இருக்கும். அந்த ஒரு கிரிப்பு வரதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்படி அது வந்து ரிமெம்பரன்ஸ் ஸ்மரணம். அப்புறம் பாத சேவனம், அது யாரு? லட்சுமி தேவியே பகவானுக்கு வந்து கால் அமுத்தி கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரே அந்த பகவான் லட்சுமி தேவியே காலடியில உட்காந்துட்டு பகவான் சேவை பண்றானாக்கா அப்ப நம்மளை ஏமாத்துறோம் இல்லையா? அப்போ பகவானுக்கு பாத சேவனம், ஒரு விக்கிரகம் இருக்கா இல்ல படம் இருக்கா, பாதத்தை தொட்டு நமஸ்காரம் பண்ணி பண்றதே இது பாத சேவனம். அப்புறம் வந்து பிரித்து மகாராஜ், இது என்னது போட்டிருக்கு பாத சேவனம்? பக்தி. மகாராஜ் பிரித்துவோட என்னது? தாசியம் இல்ல மகாராஜ் பிரித்து அக்ரூரா அர்ச்சனம். மாதாஜி பாத சேவனம் அர்ச்சனை பண்றது. அர்ச்சனைனா நம்ம வந்து இப்போ ஊதுபத்தி காட்டுறோம், பண்ணாம இருக்கிறது இல்லையா, ஊதுபத்தி காட்டுறோம், ஒரு நிவேதனம் பண்றோம், இல்ல மாலை சாத்துறோம், இதெல்லாம் அது மகாராஜா பிரித்து மாதிரி. அப்புறம் அக்ரூரர் எங்க இருந்தாலும் பகவானுக்கு அப்படி தொண்டு புரிந்து அந்த மாதிரி ரொம்ப பக்தியோட இருக்காரு. அப்புறம் வந்து இது பேர்ட்ஸ் வரலையே பாக்குறேன். வந்தனம் அங்க ரவுண்ட்ல இருக்கே மாத்த வீல்ல இருக்கு இங்க வருது. அர்ச்சனம் வந்தனம்னாக்க நமஸ்காரம் பண்றோம். தாசியம் எப்படி? சர்வன்மன் ஹனுமான் தான் அது வந்து சரியான எக்ஸாம்பிள் காட்டலாம். இல்ல இங்க என்ன கொடுத்துருக்கு, ஜஸ்ட் பகவானோட கோயில் எல்லாம் சுத்தம் படுத்துறது. நம்ம வீட்லயே கோயில் தானே, அதையே வந்து தினமும் நம்ம நல்லா தொடச்சு வைத்து அந்த மாதிரி அதுக்கு வந்து லெஸ் இம்பார்ட்டன்ட். வேறெல்லாம் நம்ம ரூம்ல டஸ்ட் பண்ணுவேன், பகவான் ரூம் அப்படியே இருக்கும் அந்த மாதிரி இல்லாம அது ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி அவர் பகவான். அதை வந்து நல்லா தினமுமே அந்த படமா இருந்ததுன்னா படத்தெல்லாம் துடைத்து அது குங்குமம், இந்த சந்தன குங்குமம் எல்லாம் வச்சு மாலை சாத்தி இதெல்லாம். மாதாஜி அம்பரீஷ் மகாராஜா இருந்தாரு, கோயில் எல்லாம் பெருக்குவாரு, எல்லாம் பண்ணுவாரு. ஆமா அவரு நல்ல தூய பக்தர். சோ தாசியம்னா எப்படி? வந்து தாசர், நம்ம வந்து சர்வெண்ட், we are the servant of the Lord. பகவானுக்கு வேண்டி எல்லா வேலையும் செய்யணும் அப்படின்னு. அப்புறம் சக்கியம், அது வந்து அர்ஜுனா மாதிரி சக்கிய பாவம் அப்படின்னா ஃப்ரெண்ட்லி டேர்ம்ஸ்ல பகவான் அந்த மாதிரி இருக்கலாம். அப்புறம் ஆத்ம நிவேதனம், டோட்டலி சரண்டர், பலி மகாராஜா மாதிரி டோட்டல். நம்ம இந்த லெவல்ல வரலைனாலும் அட்லீஸ்ட் சிரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாத சேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாசியம் இது வரைக்கும் வரலாம். சக்கியம் வருது கூட கொஞ்சம் டவுட் தான், அட்லீஸ்ட் தாசியம் வரைக்கும் நம்ம வரலாம். பட் முடிஞ்ச அளவுக்கு நம்ம இதெல்லாம் பண்ணிக்கலாம். ஆனா நாமஸ்மரணம் இப்ப நம்ம ஜப்பா பண்றது இது ஆல்மோஸ்ட் எல்லாம் வந்து இது பாகவதத்துல கொடுத்துருக்கேன். 7.5, 23 and 24 இப்பதான் வந்துட்டு இருக்காரு. எஸ், அடுத்த 9.2 சத்யபாமா மாதாஜி படிக்க முடியுமா? ஃப்ரீயா இருக்கலாம்? படிக்கிற மாதாஜி படி. ராஜகுஹ்யம் ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதம் உத்தமம் பிரத்யக்ஷாவாகமம் தர்மியம் சுசுகம் கர்த்தும் அவ்யகம். அப்ப இது என்ன கொடுத்திருக்கு? ராஜவித்யா. இது நிறைய நாலேஜ் இருக்கு. இப்போ நம்ம உலகத்தை பார்த்தா எவ்வளவு நாலேஜ் இருக்கு. சயின்ஸ் நாலேஜ், மேத்ஸ் நாலேஜ், ஜியோகிராபி நாலேஜ், ஹிஸ்டரி நாலேஜ், அப்படி நிறைய இருக்கு. அஸ்ட்ரானமி, அஸ்ட்ராலஜி நிறைய இருக்கு நாலேஜ். ஆனா இருக்கிற நாலேஜ்ல வச்சு எது டாப் மோஸ்ட் ராஜவித்யாங்கிறது எது? கிங் ஆஃப் நாலேஜ் எது? Bhagavadgita. This knowledge is the king of education, the most secret of all secrets. It is the purest knowledge, and because it gives direct perception of the self by realization, it is the perfection of religion. அப்படின்னா இது எடுத்துக்காட்டா இதுல வந்து என்னெல்லாம் கொடுத்துருக்கோ அது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். நம்ம அது போல நம்ம பிஹேவ் பண்ணி we can experience. அதான்
வந்து லைஃப் மேனுவல்னு சொல்றாங்க. அப்ப இது வந்து அப்படி எடுத்துக்காட்ட ஒரு எக்ஸாம்பிள் அப்படி சொல்லியிருக்காங்க. அது போல நம்ம லைஃப மாத்தி அமைக்கிறதுக்கு அந்த மாதிரி எல்லாம் கொடுத்திருக்காங்க. ஸோ இட் இஸ் டு சேஞ்ச் அவர் பெர்ஸ்பெக்டிவ் ஆஃப் லைஃப், perception of the self. இன்னும் நான் வருது யாருங்கிற அந்த எண்ணத்தையே வந்து மாற்றி அமைத்துங்க அந்த மாதிரி. It is a perfection of religion. It is everlasting and it is joyfully performed. எப்படி கஷ்டப்பட்டெல்லாம் பண்ணவே மாட்டாங்க, ஜாய்ஃபுல்லா நம்ம வந்து இதுல என்ன கொடுத்துருக்கோம் அது போல நம்ம வந்து என்ஜாய் பண்ணிட்டு நம்ம we can follow it and everlasting. இது வந்து முடிவு இந்த 100 இயர்ஸ்க்கு தான் இது வந்து யூஸ்ஃபுல். இது 5000 இயர்ஸ் முன்னாடியே சொல்லியாச்சு. இன்னமும் it is just continue. இன்னும் எவ்வளவு வருஷம் வந்து இது ஸ்டில் பகவத்கீதா லேர்ன் பண்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இதுதான் லைஃப் மேனுவல் அப்படின்னு. For further glorification of the most confidential knowledge, Raja Vidya, king of all knowledge, because it is the essence of all doctrines and philosophies explained before. இதுக்கு முன்னாடி உள்ள என்னெல்லாம் நம்ம ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் என்னெல்லாம் நம்ம சொல்லிருக்கோம் அது எல்லாத்தையும் வைத்து பார்த்தா இதுதான் வந்து இதுல கொடுக்கப்பட்டிருக்கிறது தான் கிங் ஆஃப் நாலேஜ், ராஜகுஹ்யம். ஐ மீன் ராஜ வித்யா அண்ட் ராஜகுஹ்யம், சீக்ரெட்டான நாலேஜ், மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ். This talks about the eternal activities of the soul and thus gives positive information. ஆத்மாவை பத்தி உள்ள ஞானத்தை பெறதுனால நமக்கு வந்து எல்லா உண்மையை தெரிந்து நமக்கு உண்மை புரியறது, பாசிட்டிவ் இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைக்கிறது, தவறான இன்ஃபர்மேஷன் வருதில்லை. என்னது தவிர்த்திருக்கலாமா? Okay, further glorification of most confidential purification, purifying potency of devotional service is very strong. அண்ணா இது படிக்க படிக்க என்ன ஆகும், டிவோஷனல் சர்வீஸ் இன்னும் கூடிண்டே போகும் நமக்கு. அந்த மாதிரி பவித்திரம் இதம் உத்தமம், பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் ஆல் ஆக்டிவிட்டிஸ். இதுக்கு வேண்டிதான் இது வச்சு ஸ்டேஜஸ் ஆஃப் ரியாக்ஷன். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அஜ்ஞானத்துல இருக்கும். பகவத்கீதா 18 days கோர்ஸ் முன்னாடி என்ன இருந்தது, ஒரு அஜ்ஞானத்துல இருக்கும். ஓகே 18 days படிச்சோம்னா ஏதோ கொஞ்சம் ஒரு டிராப் மாதிரி புரிஞ்சுது. இப்ப லெவல் 2ல வந்திருக்குமா, இன்னும் கொஞ்சம் கூட புரியறா போல இருக்கு, தெரியாது. நம்ம ஃபுல் 18 days 18 சாப்டர் முடிஞ்சாதான் தெரியும் எவ்வளவு புரிஞ்சுருக்கோம்னு. அப்புறம் லெவல் 3 பண்ணும்போதுதான் இன்னும் தெரியும், ஆஹா இவ்வளவு எல்லாம் இன்னும் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். சோ இது வந்து ஸ்டேஜஸ் ஆஃப் ரியாக்ஷன். எப்படி ஃபர்ஸ்ட் அவித்யால இருக்கும், அப்புறம் இந்த வந்து நம்ம கர்மா எப்படி இருக்கு. ஃபர்ஸ்ட் என்ன லெவல் வரும், பீஜம். பீஜம்னா ஒரு விதை ஃபார்ம்ல இருக்கும் நம்மளுடைய எண்ணி சின்ஃபுல் ஆக்டிவிட்டி. இப்போ வந்து சின்ஃபுல் டிசைர் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து எண்ணறோம். ஏதோ நான் நம்ம கிளாஸ்ல தான் சொன்னேன், பணம் விழுந்து கிடக்கு, யாரோட பணம் விழுந்திருக்கு, கொஞ்சம் நேரமா பாக்குறேன் யாரும் எடுக்கல, சரி நம்ம எடுத்து விடலாமா, அப்படி நமக்கு ஒரு 500 ரூபாய் விழுந்திருக்குன்னா யாருக்கு வேண்டா தோணும், 500 ரூபாய் யாரும் வந்து எடுக்கிறது இல்ல, சரி விழுந்திருக்கு நம்ம எவனோட அவன் வந்து கேரே பண்ணல, அப்ப நம்ம எடுத்துட்டு விடலாம். எனக்கு சொல்லுவாங்களே சர்வைவல் ஆஃப் த ஃபிட்டஸ்ட். யாருக்கு அவன் வந்து விழுந்தவனுக்கே ஒன்னும் அக்கறை இல்லையா, என் கண்ணுல தென்பட்டு அப்ப நான் யூஸ் பண்ணி எனக்கு பகவான் ஆயிட்டு எனக்கு கொடுத்துருவோம், அப்படியெல்லாம் நினைக்கிறவங்க இருக்காங்க. ஆனா சில பேர் என்ன பண்ணுவாங்க, இல்ல அது எடுத்து எங்க போய் சேர்க்கணுமோ அங்க சேர்த்து விடலாம், கண்டுபிடிக்கல, இதுக்கு முன்னாடி இங்க யாரோ நின்னாங்களே அவங்களை போய் பார்க்கலாம், யார்கிட்டயே போய் கேட்கலாம், என்ன போலீஸ ஹேண்ட் ஓவர் பண்ணி. சில பேர் ஆமா இதெல்லாம் யாரு பண்ணிருப்பா, எனக்கு அது எடுக்கவும் வேண்டாம், நான் வந்து போய் தேடின்னு இருக்க மாட்டேன், நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்து. அந்த மாதிரி 3 விதமான கேட்டகரி இருக்காங்க. தனக்குன்னு கிடைத்தது என் கண்ணுக்கு தெரிஞ்சது நான் எடுத்து விடலான்னு இருப்பாங்க. சோ அதுதான் வந்து பீஜம். நம்ம என்ன பீஜம், அந்த இது விதை விதைக்கிறோம், பாவ செயலோடு ஃபர்ஸ்ட் தாட் வருது, டிசைர் வருது, பாவ செயல் பண்ணலாமா அப்படின்னு. அப்புறம் என்ன பண்றோம், பண்ணிடுறோம், சின்ஃபுல் ஆக்ஷனையும் பண்ணிடுறோம், நம்ம பாவத்தையும் பண்றோம். அப்புறம் என்னது ஆப்ராரப்தா, அன்மேனிஃபெஸ்ட் ரியாக்ஷன். அப்படின்னா என்னது, இமிடியேட்டா அது ஒரு ரியாக்ஷன் கிடைக்காது. பார்த்தோம் எடுத்தோம் வச்சிருந்தோம், இமிடியேட்டா என்ன ரியாக்ஷன் யாரும் பார்க்கல அப்படின்னு நினைச்சு நம்ம வச்சிருந்தோம். ஆனா அது ஒரு ரியாக்ஷன் வரும், அது அன்மேனிஃபெஸ்ட் ஃபார்ம்ல தான் இருக்கு. அது வந்து சின்ஃபுல் டிசைரா இருந்தாலும் சரி, நல்ல விதமா இருந்தாலும் சரி, நம்ம வந்து இப்ப ஜப்பா பண்றோம், நல்லதுதான், அது வந்து சீடு ஃபார்ம்ல இருக்கு. அதால என்னது புண்ணியம் கிடைக்கும். புண்ணியம்னா நல்லதுதான், நல்ல இதை நல்லதான் பண்றோம், அதோட வந்து ஆக்ஷன் நல்ல ஆக்ஷன் தான் பண்ணிட்டு இருக்கோம், நல்ல நாம் ஜபா பண்றோம். அப்போ என்னது ஆப்ராரப்தால தான் இருக்கு. ஆப்ராரப்தானா என்னதுன்னா இன்னும் அது அன்மேனிஃபெஸ்டட் ஸ்டேஜ், நமக்கு நல்லது கொடுக்கறதுக்குள்ள ஸ்டேஜ், அது இன்னும் முதிர்ச்சி பெறல, இன்னும் மேனிஃபெஸ்ட் ஆகல, இன்னும் அன்மேனிஃபெஸ்ட் ஸ்டேஜ்ல தான் இருக்கு. இன்னும் பண்ண முதிர்ச்சி பெற்று அப்புறம் தான் நமக்கு நல்லது வர ஆரம்பிக்கும். அது நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி, இதுதான் ஒரு ரியாக்ஷன். இப்படிதான் வரும். ஃபர்ஸ்ட் பீஜமா இருக்கும், பாவம் இது வந்து பாவத்தோட வினைகள் கொடுத்துருக்கு. அப்புறம் ஆப்ராரப்த ஸ்டேஜ், அப்புறம் கூட்டம் வந்து அது வந்து நிறைய சேர்ந்து ஒரு பாவத்துல இருந்து 3 பாவம். ஏன்னா எடுத்து அப்புறம் யாரோ கேட்கலையே, நான் எடுக்கலையே, அடுத்த போய் அப்புறம் வீட்டுல வந்தாலும் இது ஏது உங்க இது அதே வேற ஏதோ அதுக்கு வேற ஏதாவது ரீசன், முதலாளி வந்து எக்ஸ்ட்ராவா கொடுத்துட்டாரு, நான் ஓட்டி பண்ணேன், ஏதோ யாரோ ஃப்ரெண்டு கொடுத்தா, சம்திங் வி வில் சே. சோ ஒரு பொய்க்கு இன்னொரு பொய், அந்த மாதிரி வந்து இட் வில் கீப் ஆன் ஆடிங் டு த சின்ஃபுல் கூட்டம். அப்புறம் என்ன ஆகும், கடைசியில இது இப்படி பார்ப்பாங்க, வந்து ஒரு நாள்
பிராரப்தா ஆயிடும். பிராரப்தான் என்னது, அது வந்து அனுபவிக்கிற ஸ்டேஜ்ல வந்துடும். அன்மேனிஃபெஸ்ட் ஆகி நம்ம அனுபவிக்கிறோம். இது நல்லதுக்கும் யூஸ் பண்ணலாம், கெட்ட விஷயங்களுக்கும் இதேதான் சைக்கிள் ஃபார்ம் ஆகும். அப்புறம் சஃபரிங், இது பாவ செயலோட கொடுத்ததுனால சஃபரிங். இதே நல்லது நினைத்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது என்ன ஆகும், பிராரப்தம் ஆகும், மேனிஃபெஸ்ட் ஆகி நமக்கு நல்லது கிடைக்கும். இந்த மாதிரி எடுத்து ஸோ சைக்கிள் ஆஃப் அப்பியரன்ஸ் ஆஃப் டிசைர் அண்ட் இட்ஸ் ரியாக்ஷன்ஸ். மூவே ஆகுங்க. We now continue. Further glorification of most confident knowledge. How to get direct perception of the self. அப்போ நான் யாரு அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா நமக்கு தெரியணும்னா என்ன பண்ணலாம், பை பிராக்டிசிங் டிவோஷனல் சர்வீஸ் இன் அசோசியேஷன் ஆஃப் அட்வான்ஸ் டிவோட்டீஸ். எப்பவுமே இந்த பூஜை, இந்த இப்ப மாதாஜி எப்பவுமே வந்து போறாங்களே, டெம்பிள் போனோம் போறாங்களே, எப்பவுமே சங்கம், நம்ம சத் சங்கத்துல இருக்கும் போது என்ன, ஒருத்தர் இந்த மாதிரி பரஸ்பரம் பேசும்போது நமக்கு இன்னும் we would be able to learn. So by practicing devotional service in the association of advanced devotees. அடுத்தது என்ன, பிரத்யக்ஷா பகவான், டைரக்ட் பர்செப்ஷன். How to get example என்ன, டைரக்ட் பர்செப்ஷனுக்கு பை சாண்டிங் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரா வித்தவுட் offense இல்லாம பண்ணணும். பாதி மந்திரம் சொல்லக்கூடாது, பாதி வேர்ட்ஸ் முழுங்கக்கூடாது, ஃபுல்லா சொல்லணும். அந்த மாதிரி எல்லாம் நிறைய இருக்கும் offense இல்லாம. One feels transcendental pleasure. அந்த மாதிரி சொல்லும் போது என்னன்னாக்கா நமக்கே ஒரு திருப்தி வரும். சொன்னோங்கிற 16 ரவுண்ட் பண்ணினோம், அது இல்ல பெருசு, நம்ம திருப்தியோட பண்ணினோமா, அது இட் வில் டேக் மோர் டைம் ஆல்சோ, நோ ப்ராப்ளம். நம்ம திருப்தி, அந்த திருப்திங்கிறது நம்ம உள்ள கான்சியஸ்க்கு தான் தெரியும். அப்போ நம்ம திருப்தியோட பண்ணணும். இன்னைக்கு 10 நிமிஷம் எடுத்தது ஒரு மாலை ஜபம் பண்றதுக்கு, நோ ப்ராப்ளம். ஆனா என்னது, எனக்கு ரொம்ப சந்தோஷமா நிம்மதியா, ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்ல, ஒரு போன் கால் இல்ல, ஒரு மெசேஜ் இல்ல, நாம கண்ண மூடி நல்லா நிம்மதியா பண்ணேன். அதுதான் இம்பார்ட்டன்ட். Not numbers are not important. One feels transcendental pleasure and gets purified quickly. Also, if one further helps in the mission, one makes spiritual progress. இதே நம்ம நல்லா கண்டினியூஸா பண்ணிட்டு இருந்தோம்னா ஸ்பிரிச்சுவலா we will progress also. இதுல குவாலிஃபிகேஷன் என்ன வேணும், அதுக்கு யாரு தகுதி, அதுக்கு என்ன தகுதி வேணும், அட்வான்ஸ்மெண்ட் இஸ் irrespective of previous education or qualification. எவ்வளவு படிச்சிருக்கோம், ஆண் பிள்ளையா பெண் பிள்ளையா, நம்ம பிகாம் படிச்சிருக்கோமா, எஸ்எஸ்சி படிச்சிருக்கோமா, 8th படிச்சிருக்கோம், அதெல்லாம் குவாலிஃபிகேஷனே கிடையாது. நோ குவாலிஃபிகேஷன் ஆர் எஜுகேஷன் இஸ் ரிக்வயர்ட் ஃபார் டூயிங் பக்தி. அதனாலதான் இதுக்கு முன்னாடி அந்த சாப்டர்ல அந்த ஸ்லோகத்துல கொடுத்தது ஸ்ரீயோ வைஷ்ய சூத்ரா, 3 பேர்கள்ல யாரு பண்ணாலும், ஏன்னா அவளுக்குள்ள டைம் இருக்காது, அவ்வளவு வேலை பண்ணுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க கூடி கொஞ்ச நேரம் அவங்க பண்ணாலும் மனசு திருப்தி பண்ணுவாங்க, அவங்களுக்கும் கூடி லிபரேஷன் கிடைப்பாங்க. முடியலையா, தர்மியம், பெர்ஃபெக்ஷன் ஆஃப் ரிலீஜியன். அப்புறம் சுசுகம், நல்ல பிளிஸ்ஃபுல். இதெல்லாம் ஃபாலோ பண்ண எப்படி இருக்கும், நல்ல ரிலீஜனை ஃபாலோ பண்ற அந்த இது இருக்கும், தர்மியம் அண்ட் சுசுகம். ரொம்ப ஆனந்தம் மாத்திரம் இல்ல, பிளிஸ்ஃபுல் ஆனந்தம். அப்புறம் அவ்யயம், இட்டர்னலி எவர்லாஸ்டிங். இது வந்து நிலைத்திருக்கும், இந்த ஆனந்தம் நமக்கு எப்பவுமே நிலைத்திருக்கும். அது ஒரு ஆத்ம திருப்தி. அது வந்து ஒன் ஷுட் ஃபீல். அந்த ஆத்மா ஃப்ரீயா இருக்கும்போது, ஆத்மா சந்தோஷப்படும் போது நமக்கு வந்து வெளிப்பாடு தெரியும். நமக்கு நம்ம டயர்டா போயிடும், என்ன பிசிக்கலி டயர்ட் ஆயிடுவோம், ஆனா ஏதோ ஒரு உள்ள சொல்லலாம், ஃபீலிங் சோ ரிலாக்ஸ், அந்த மாதிரி ஒரு தோணும். So that is important. Yes, 9.3 ஜானி மாதாஜி தான். எல்லாரும் படிச்சுட்டா இல்லையா, ஒரு ரவுண்ட் ஆயிடுச்சு. எஸ் ஜானி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அஸ்ரத்த தானா புருஷா தர்மஸ்யாஸ்ய பரந்தப அப்ராப்ய மாம் நிவர்த்தந்தே மிருத்யு சம்சார வர்மனி. ஹரே கிருஷ்ணா. Those who are not faithful in this devotional service cannot attain me. Simple. பகவான் வந்து என்னை நம்புறவாள்கிட்ட சொல்லவே, யாரு நம்புறது இல்லையோ அவங்க கிட்ட சொல்லாதீங்க. அவங்க வந்து யாரு நம்பிக்கை இல்லாம செய்யறாங்களோ அவங்களுக்கு வந்து அவங்க திருப்திக்கு வேணா பண்றாங்களோ, ஆனா நான் வந்து சேவை பண்ணேன், அது பண்ணிதான் இப்ப இவருக்கு ஸ்ரீல பிரபுபாதர்க்கெல்லாம் பண்றாங்க. ஆனா இவருக்கு வந்து மனசுல பக்தி இல்லைனாக்கா அவருக்கு அட்டைன்மெண்ட் கிடைக்குமா, பகவானோட இது கிடைக்காது. சோ அவங்க வந்து those who are not faithful in this devotional service cannot attain me. பகவான் இடத்துல அவங்களுக்கு போக முடியாது. conqueror of enemies. அதான் பரந்தப்பா. விஷயம் கொடுத்துட்டு புருஷா பரந்தப்பா தானே. எஸ், பரந்தப்பா, அவருக்கு ஒரு பேரு பரந்தப்பா, conqueror of enemies. Therefore they return to the path of birth and death in this material world. திரும்பி இறப்பு பிறப்பு. இது வந்து நமக்கு தெரியாது. நம்ம பண்றது ஆத்மார்த்தமா நம்ம பண்ணும்போது அதுக்கப்புறம் வந்து எவ்வளவு நம்ம வந்து மார்க்கர் எடுத்தோன்னே தெரியாது. 93, 98, 99 கூட எடுத்திருப்போமா இருக்கும். திரும்பி இந்த உலகத்துல பிறக்கணும். ஐயோ, நான் இவ்வளவு பண்ணிட்டு திரும்பி பிறக்கிறேன்னா அதை விட நான் பண்ண வேண்டாம். வேணாம், நல்ல குடும்பத்துல பிறப்போம். 98, 99 வேணா நல்ல ஒரு பக்தி உள்ள குடும்பத்துல பிறப்போம். நல்ல பணமும் இருக்கும், பக்தியும் இருக்கும், எல்லாம் இருக்கும். இல்ல நம்ம 8 மார்க்ஸ் 10 மார்க்ஸ் தான் போன ஜென்மத்துல இருந்து ஏதோ நல்ல மார்க்ல இங்க வந்திருக்கோம். இங்க ஏனோ தானோ பண்ணிட்டு போனோம்னா திரும்பி இதே கஷ்டத்தை தான் இருக்கும். அப்புறம் ஒரு வயசுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து இதெல்லாம் தெரிய வந்து பக்தி ஆரம்பிக்கும்.
சின்னதுல ஆரம்பிக்க மாட்டோம். அந்த ஒரு இது என்னது, அப்புறம் மனுஷ ரூபம் எடுப்போமானே தெரியாது. அது வேற இருக்கே. மனுஷ ரூபம் எடுத்து நல்ல குடும்பத்தை பிறக்கணும்னா நிறைய நம்ம இப்பவே பக்தி பண்ணி பகவானோட உலகத்தை போக முடியலைனாலும் நல்ல இடத்துல நம்ம பிறப்போம். அட்லீஸ்ட் ஹியூமன் ஃபார்ம் கிடைக்கும், நல்ல இடத்துல பிறப்போம். இல்ல அந்த மாதிரி பக்தி நல்லா பண்ணல, நிறைய பேர் தான் இப்ப பண்றதே கிடையாது. அவங்க எல்லாம் என்னது, they will have to face this death, birth and death in this material world again and again. I think I should miss this. Let us போயிட்டே இருக்கும். ஏன் இது வச்சேன் the faith. Okay, how faith is created by association of devotees. எப்படி நமக்கு இந்த faith இன்க்ரீஸ் ஆகும்? இந்த மாதிரி டிவோஷனல் சர்வீஸ்ல ஒரு கிளாஸ் நம்ம அட்டென்ட் பண்ணி டிவோஷன், அப்ப அந்த டிவோஷன் இன்க்ரீஸ் ஆகும். No good faith and knowledge scriptures வேண்டாம், நம்ம ரொம்ப ஜாஸ்தி. தேர்ட் லெவல் இங்க ஃபர்ஸ்ட் லெவல், செகண்ட் லெவல், அது கொடுத்துருக்கு. அதுதான் வச்சேன். ஃபர்ஸ்ட் லெவல் என்னதுனாக்கா, ஃபர்ஸ்ட் லெவல் டிவோட்டிஸ் எப்படி இருப்பாங்க? ஃபர்ம் ஃபெய்த் இருக்கும். அவங்களுக்கு யார் என்ன சொன்னாலும் நழுவ மாட்டாங்க. அவங்க அப்படி சொல்றாங்களே, அதுக்கு சரியா இருக்குமோ, இஸ்கான்ல அப்படி சொல்றாங்களே, இஸ்கான் நம்ம எங்கிட்டே சொல்றவங்க நிறைய பேர் இருந்திருக்காங்கன்னா இப்ப கூட அது ரெக்கார்டிங் பண்ணி சொல்லல, அது மாதிரி சொல்லுவாங்க. பட் நமக்கு ஃபெய்த் வேணும். எனக்கு as long as I am happy with it, எனக்கு ஏதோ அதில் படிக்க கிடைக்கிறது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அப்போ நம்ம யாரும் இது பண்ண முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட் கிளாஸ் நம்மளை விட ஃபர்ம் ஃபெய்த் இருக்கிறவங்க இருக்காங்க, அவளை பத்தி தான் சொல்லியிருக்கோம். நம்ம எல்லாம் இந்த ஃபர்ஸ்ட் லெவல் எல்லாம் வர முடியாது. ஃபர்ம் ஃபெய்த் and well versed in devotional scriptures and no chance of fall down. அவங்க யாரு? பிரபுபாதா மாதிரி, அவருடைய குரு மாதிரி, அந்த மாதிரி இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் லெவல். அதுல இருந்து ரெண்டாவது லெவல் யாரு? ஃபர்ம் ஃபெய்த் இருக்கும் அவங்களுக்கு, பட் நாட் வெரி அட்வான்ஸ்ட் இன் டிவோஷனல் ஸ்கிரிப்சர்ஸ். நிறைய ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிக்க முடியாது, ஏதோ பகவத்கீதா படிச்சோம் அவ்வளவுதான். அடுத்த லெவல்ல பாகவதம் இருக்கேன், கொஞ்சம் போறது கஷ்டம்தான் அப்படின்னு விழுப்பாங்க, முடியாது அப்படின்னு. அப்புறம் சிம்பிளி ட்ரைங் டு ஃபாலோ பை அசோசியேஷன் அண்ட் சிம்பிளிசிட்டி. எல்லாரும் கூட இருக்காங்க, பண்ணுமா, சரி பண்றேன், அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள், எல்லாரும் பண்ண சொல்றீங்க அதனால பண்றேன். ஃபெய்த் இருக்கு, இல்லன்னு இல்லை. அந்த மாதிரி செகண்ட் லெவல் ஃபர்ம் ஃபெய்த் இருக்கும். மூன்றாவது லெவல் லோவெஸ்ட், no good faith and no knowledge of scriptures, easily fall down. நாலேஜும் இருக்காது, படிக்கிறாங்க பகவத்கீதா பேருக்கு தான், அதுல நம்பிக்கை இல்லாம படிப்பாங்க, அந்த மாதிரி easily fall down. Though engaged in devotional service cannot achieve highest perfectional stage, coming to Krishna conscious with hidden motives. சில பேர்லாம் ஏதோ ஹிடன் மோட்டிவ் இருக்காங்க, என்னன்னு எனக்கு தெரியாது, என்ன ஹிடன் மோட்டிவ் தெரியாது. அந்த மாதிரி இருந்து பகவானுக்கு பக்தி எல்லாம் பண்ணும்போது என்ன, அவங்க எல்லாம் தேர்ட் லெவல், லோ லெவல். நம்ம எல்லாம் அந்த லெவல்ல எல்லாம் இல்லை. I think we can be in this. ஏன்னா சொல்றாங்க, இப்ப நான் அப்படிதானே இல்லையா, அவங்க சொல்றாங்க பக்தி பண்றோம். 16 லெவல் பண்ணு முன்னாடி தெரியாது, இந்த இஸ்கான்ல வந்த அப்புறம் தான் தெரியும், ஓஹோ 16 லெவல் கட் ஆஃப் கொடுத்துருக்காங்களா, அதோட பண்ண முடிஞ்சா பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு பண்ண ஆரம்பிச்சிருந்தோம். So development of faith is the process of Krishna consciousness. 4.10 கிருஷ்ணா பர்வேத். கிருஷ்ணர் தனது பௌதிக சக்தியின் மூலம் முழு பிரபஞ்சத்தையும் ஊடுருவி உருவாக்கி அளிக்கிறார். கிருஷ்ணர் உச்ச இயக்குனராக இருந்தாலும் ஜட உலகம் சுதந்திரமாக நகர்கிறது. கிருஷ்ணர் நடுநிலை மற்றும் தனிமையில் இருக்கிறார். அவர் தான் எல்லாத்தையும் இயற்றியிருக்கார், ஆனால் அவர் அதுல இருந்து வேறுபட்டவர். முக்குணங்களையும் இயற்றியிருக்கார், ஆனா அவர் முக்குணங்கள்ல இருக்க மாட்டார். 4 வர்ணாசிரமாக இயக்கியிருக்கார், நமக்கு வேண்டியதான் இதெல்லாம் பண்ணிருக்கார், ஆனா அவர் இதுல இருந்து விடுபட்டவர். He is detached. Yes. கமலவணி மாதாஜி படிக்கிறா? படிக்கிறேன் மாதாஜி. மாயா ததமிதம் சர்வம் ஜகத அவ்யக்த மூர்த்தினா மத்ஸ்தானி சர்வபூதானி நாச்சாஹம் தேவ வஸ்திதஹ. ஓகே, என்ன சொல்றார்? பை மீ இன் மை அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம். இது எல்லாமே அவர் தான். அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம்ல என்னெல்லாம் இருக்கார்? ஒரு கிரகங்கள் சுத்துறது, அந்த கிரகங்கள் இருக்கிறதே அவரோட இதனாலதான். எல்லா அண்டங்கள்ல அவரால் தான் பிறந்திருக்கு. கிரகங்கள் சுத்துறது, அதே ஆர்பிட்ல சுத்தி இருக்கு, எல்லாமே அவருடைய. காற்று இருக்கு, ஆகாயம், மேகம், எல்லாமே அவருடைய இருக்கு. சோ இதெல்லாமே அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம், பகவானுடைய ஒரு உருவம் இல்லாத ஃபார்ம்ல தான் இருக்கு. திஸ் என்டையர் யூனிவர்ஸ் இஸ் பர்வேடட். அந்த மாதிரி அவர் எல்லா உலகத்திலயும் அந்த ஃபுல் இதுல பரவி இருக்கார். ஆல் பீயிங்ஸ் ஆர் இன் மீ பட் ஐ எம் நாட் இன் தெம். எல்லாம் எனக்குள்ளதான் ஒடுங்கி இருக்கு, ஆனா நான் அவர்களிடத்தில் இல்லை. ஏன்? அவர் இருக்கார் கோலோக பிருந்தாவன், நீங்கள்லாம் அங்கதான் போனோம். நம்மளாம் அவருக்குள்ளேயே இருக்கோமே, அப்ப எதுக்கு நம்ம ஜப்பா பண்ணோம்? அந்த மாதிரி இல்லை, நமக்கு இதுல இருந்து விடுதலை பெற்று நமக்கு போனோம். ஏன்? அவர் இருக்கார் கோலோக பிருந்தாவன், அங்கேயே இருக்கார், நம்மளோட ஹிருதயத்துக்குள்ளேயே இருக்கார். இது கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கஷ்டம். இன்கன்சீவபிள். இருந்தாலும் இந்த உலகம் எல்லாமே அவரோட சிருஷ்டிச்சிருக்கார், ஆனா அதுல அவர் இல்லை. அவர் அப்பாற்பட்டவர். அவர் இங்க கோலோக பிருந்தாவன்ல இருக்கார். ஐ எம் நாட் இன் தெம்.
எஸ், அடுத்தது யார் மாதாஜி? ராஜேஸ்வரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே இது வரேன். படிங்க. ந சமஸ்தானி பூதானி அஸ்யமே யோகமைஸ்வரம் பூத புருண்ட சபூதஸ்தோ மமாத்மா பூத பாவனக. Yet everything that is created does not rest in me. நான் என்னெல்லாம் கிரியேட் பண்ணியிருக்கேனோ அதெல்லாம் எங்கிட்ட இருக்கா? இல்லை, நான் கிரியேட் பண்ணி வச்சுட்டேன் அப்படிங்கிறார். ஆனா நான் அதுல இருக்கேங்கிறார். ரொம்ப கன்ஃபியூசிங் ஸ்ட்ரோக்கா தான், புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஆனா பக்தியோட நம்ம இதெல்லாம் திங்க் பண்ணி பார்த்தோம்னா கொஞ்சம் புரியுறா போல இருக்கும், ஆனா புரியாது. இந்த மாதிரி behold my mystic opulence, என்னுடைய எல்லாம் இந்த ஃபுல் எல்லாம் உலகளாவிய, அது 10வது சாப்டர்ல வருமே, எல்லாம் பாரு. கிருஷ்ணா அர்ஜுனாட்ட சொல்றாரு, எல்லாம் பாரு. although I am the maintainer of all living entities, although I am everywhere, still myself is very source of creation. நான் எல்லாத்தையும் நான் தான் கிரியேட் பண்ணியிருக்கேன், நான் எல்லா இடத்துலயும் இருக்கேன், நான் தான் வந்து எல்லாத்தையும் மெயின்டைனும் பண்றேன். although நான் வந்து எல்லாத்தையும் பரவி இருக்கேன், இருந்தாலும் நான் தான் அதை கிரியேட்டும் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது. அவரே கிரியேட் பண்ணியிருக்காரு, அவரையே கிரியேட் பண்ணியிருக்காங்க. இன்னும் வேறொரு இதுலயும் வரும், ஐ திங்க் இதுல வருதுன்னு நினைக்கிறேன். ஸ்கிரிப்சரை பத்தி வரும். எஸ், படிங்க மாதாஜி. யாரு? சாந்தி மாதாஜி. हरे कृष्ण माताजी। यदा कास्थितो नित्यं वायु सर्वत्र कोमकान् तदा सर्वाणि भूतानि मत्स्थानीत्युपधारय। As the mighty wind blowing everywhere, always rest in ethereal space, know that in the same manner all beings rest in me. காற்று இருக்கு, ஆனா எல்லாம் எங்க இருக்கு? காத்து ஆகாயத்துல, அவுட்டர் ஸ்பேஸ்ல தானே காத்து இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி எல்லா இடத்துலயும் காத்து இருக்கும். மைட்டி விண்ட் எல்லா இடத்துலயும் இருக்கும், ஆனா எங்க இருக்குது? இத்தீரியல் ஸ்பேஸ்ல தான் இருக்கும். know that in the same manner, நான் வந்து எல்லா இடத்துலயும் பரவி இருக்கேன், ஆனா இன்னும் என் கூட என்னிடத்தில் இல்லை. காற்று மாதிரி தான். அந்த மாதிரி அவர் வந்து கண்ணுக்கு புலப்படாமல் புரியறா போல இருக்கும், புரியாம இருக்கிறா போலயும் இருக்கும். யோகம் ஐஸ்வரன், இன்கன்சீவபிள் மிஸ்டிக் ஆப்புலன்ஸ் ஆஃப் த லார்ட். பகவானுடைய இதெல்லாம் ஐஸ்வர்யங்கள்லாம் புரிந்து கொள்ளறதுக்கு ரொம்ப கடினம். எவ்ரிதிங் தட் இஸ் கிரியேட்டட் டஸ் நாட் ரெஸ்ட் இன் மீ. எல்லாம் நான் கிரியேட் பண்ணியிருக்கேன், ஆனா நான் அதுல இல்லை. இம்ப்ளைஸ் ஆல்தோ எவ்ரிதிங் ரெஸ்ட் இன் ஹிம். 9.4ல கொடுத்திருக்காரு. ஸ்டில் ஹி இஸ் அலூஃப். அவர் வந்து அதை விட இது apart from that is there. அப்பாற்பட்டவர். not directly concerned with maintenance etc. not like Atlas. அட்லஸ்னா இப்படி குளோப தூக்கின்னு இப்படி இருக்கிறா போல அந்த இதெல்லாம் காட்டுவாங்க. எல்லாம் பூமியை பாரமா தூக்கின்னு இருக்காங்க. who is tired of holding rope. அந்த மாதிரி கிடையாது பகவான். பகவானோட இயக்கத்துலதான் எல்லாமே இயங்கிட்டு இருக்கு. அவர் டயர்டெல்லாம் ஆக மாட்டார். how he is aloof. examples of inconceivable opulences. எல்லாம் ஒரு இது மூச்சு காற்றால ஒரு அண்டங்கள் பிறக்கிறது, ஆனால் அவர் அதுல he is not involved in that. தான் வைகுண்டா பிளானட் நிறைய இருக்குது. ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல வைகுண்டா பிளானட் நிறைய இருக்கு. அதுல இது வந்து பகவானுடைய உலகம் அதிகம் பார்க்க அவ்வியம், இட்டர்னலி எவர் லாஸ்டிங். எஸ், அடுத்தது யார் மாதாஜி? சாஸ்வதா மாதாஜி. हरे कृष्ण माताजी। सर्वभूतानि कौन्तेय प्रकृतिं यान्ति मामिकां कल्पक्षये पुनस्तानि कल्पादौ विसृजाम्यहम्। हरे कृष्ण माताजी। At the end of millennium, ஒரு மில்லேனியம், ஒரு யுகத்திலையும் என்னது, all material manifestation enter into my nature, and at the beginning of another millennium by my potency I create them again. அது நம்ம மூச்சு காற்றை எடுத்து வாங்குற போதுதான் இன்ஹேல் எக்ஸேல் பண்ணுவாங்க. எக்ஸேல் பண்ணும்போது எல்லா அண்டங்களும் வருது. ஒரு மில்லேனியம்ல அடுத்த மில்லேனியம் வர அவ்வளவு நேரம் எடுக்கிறது இருக்கு. அப்புறம் மூச்சு காற்றை உள்ள இழுக்கும் போது என்னது, எல்லாம் கிரியேட் ஆனதெல்லாம் உள்ள போயிடும், அவ்வியக்த ரூபமா உள்ள போயிடும். திரும்பி அது உள்ள வச்சு கொஞ்ச நேரம் என்னது, நிறைய வருடங்கள் கழித்து, நிறைய யுகங்கள் கழித்து திரும்பி எடுப்புறான். அப்படி காற்று வரும்போது எல்லாம் ஒரு உருவம் எடுத்து வரும். சோ நமக்குலாம் அழிவு கிடையாது. பகவானுடைய உள்ளதான் நம்ம வந்து இருப்போம். அந்த மாதிரி சோ பகவானுக்குள்ளேயே நம்ம ஐக்கியமாயிடுவோம். திரும்பி பகவானோட நம்ம எல்லாம் வெளிப்படுவோம். எஸ், சத்யபாமா மாதாஜி படிங்க. हरे कृष्ण माताजी। प्रकृतिं सवं अवष्टप्य विसृजाम पुनः पुनः भूदक राममिमां कृतस्तन अवसं प्रकृतेर्वसात्
இந்த whole cosmic order இதெல்லாம் என்னது நம்ம வந்து புள்ளி புள்ளியா போட்டுக்கோனே ஒன்னும் ஒரு கிரகங்கள் ஒரு நட்சத்திரங்கள் ஒரு இது இந்த மில்கி வேல பார்த்தா இந்த மாதிரி நிறைய புள்ளி புள்ளியா நிறைய இருக்கும். எல்லாமே அவரோட சிருஷ்டித்துல அவர் தான் சிருஷ்டிச்சிருக்காரு. the whole cosmic order is under me அவரோட கண்ட்ரோல்ல தான் எங்கன்னு இருக்கு. by my will it is manifested again and again. எல்லாம் அவருடைய சொந்த விருப்பால அவர் வந்து கிரியேட் பண்றார், டிசால்வும் பண்றார். and by my will it is annihilated and then அது வந்து டிசால்வ் பண்றது அவர் தான், கிரியேட் பண்றதும் அவருடைய இச்சையினாலதான் அவர் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கார். எஸ், திரும்பி ஜானி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜானி மாதாஜி இருக்கலா? நச்ச மாம் தானி கர்மாணி நிபத்னந்தி தனஞ்சய உதாசீனவத் ஆசீனம் அசக்தம் தேஷு கர்மசு. ஹரே கிருஷ்ணா. ஓ தனஞ்சயா, ஆல் திஸ் ஒர்க் cannot bind me. இதெல்லாம் நான் பண்ணிருக்கேன், ஆனா ஒண்ணு என்ன கட்டுப்படுத்த முடியாது. இதெல்லாம் வந்து கட்டுப்பாட்டாளர் நான் தான், எல்லாத்தையும் கட்டுப்படுத்தபவர் நான். ஆனா இது ஒண்ணும் என்ன கட்டுப்படுத்தாது. I am ever detached. நான் வந்து இது வந்து துறவு மாதிரி. I will never take ownership of all this. அவர் தான் ஓனர், ஆனா நான் தான் ஓனர் சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல். He is a controller also, but he will not show that he is controlling everything. So I am ever detached, seated as a neutral. நான் வந்து இப்ப நம்ம கர்மா பலன் எல்லாம் என்னது, நீங்க வந்திருக்கீங்க, உங்களோட கர்மா உங்களுக்கு, அடுத்த ஜென்மம் நீங்க தான் கிரியேட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுவார். அந்த மாதிரிதான் எல்லாமே வந்து அவருடைய அவர் வந்து though he has created, he will not get binded by its reaction. Yes. கமலவாணி மாதாஜி படி. கமலவாணி மாதாஜி இருக்கா? கிருஷ்ண மாதாஜி. படி. மயாத்யக்ஷேன பிரகிருதி மயாத்யக்ஷேன பிரகிருதி ஸ்ரீயதி சச்சராச்சரம் ஹேதுன நேனே கௌந்தேய ஜகத் விபரிவர்த்ததே. ஹரே கிருஷ்ணா. is working under my direction. நான் எப்படி இயங்க வைக்க சொல்றேனோ அது மாதிரி இயங்கிட்டு இருக்கும். My oh son of Kunti, and it is producing all moving and unmoving beings. எல்லாம் மூவிங். இப்போ மரங்கள்ல இது என்னது, மரங்கள் மலைகள் இதெல்லாம் நான் மூவிங். சோ அந்த மாதிரி இருக்கட்டும், இல்ல மூவிங் ஐட்டம்ஸா இருக்கட்டும், எல்லாமே நான் தான் கிரியேட் பண்ணிருக்கேன். என்னோட இதுலதான், என்னோட என்னது ஆர்டர்ல தான் எல்லாம் இயங்கிட்டு இருக்கு. பை இட்ஸ் ரூல் திஸ் மேனிஃபெஸ்டேஷன் இஸ் கிரியேட்டட் and annihilated again and again. இதெல்லாம் திரும்பி உற்பத்தி பண்ணேன், இதெல்லாம் திரும்பி என்னோட சுய இச்சையினாலதான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் அனிலேஷனும் அது வந்து அழியவும் நான் தான் வைக்கிறேன். அடுத்தது என்ன, கிருஷ்ணரை ஒரு தற்காலிக உருவம் கொண்ட ஒரு சாதாரண மனிதர் என்று நினைக்கும் முட்டாள்கள் நாத்திகவாதிகளாகி தங்கள் முயற்சிகளில் தோல்வி அடைகிறார்கள். அது வந்து 11 and 12 கொடுத்திருக்கு. அண்ட் 13-15 என்ன கொடுத்திருக்கு, ஒரு மகாத்மாவின் வரையறை மற்றும் தகுதிகள். எஸ். அடுத்தது யாரு? ராஜேஸ்வரி மாதை படி. ஹரே கிருஷ்ணா. ராஜேஸ்வரி மாதை படி. வரேன். அவஜானந்தி மாம் மூடா மானுஷிம் தனுமாஸ்ரிதம் பரம் பாவம ஜானந்தோ மம பூத மகேஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அவர் இருக்கிற காலத்துல என்னது, மடுமேய்க்கும் பிள்ளையா நினைக்கிறவங்களும் இருந்தாங்க. இப்போ நிறைய படித்த அறிவாளி, என்னது நிறைய சர்டிபிகேட் எல்லாம் வாங்கி வச்சிருப்பாங்க, டாக்டர் இன்ஜினியர். ஆனா இந்த காலத்துல எல்லாம் அந்த மாதிரி இருக்கிறவங்களும் என்னது, இப்ப பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டினாலும் என்னது முதல்ல பகவான் போட்டோ வச்சுக்குவா. நம்ம கிட்ட சொல்லுமா, எனக்கு பேஷண்ட் எல்லாம் இருந்தேனாக்கா, நான் பண்ற முயற்சி பண்றேன், அப்புறம் பகவான் விட்டபடி நீங்க ப்ரே பண்ணுங்கன்னு தான் சொல்றாங்க. எந்த டாக்டரும் இல்ல ஐ வில் டூ எவ்ரிதிங் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனா இருக்காங்க அந்த மாதிரி, எல்லாம் நான் தான் பண்றேன் இந்த மாதிரி நினைக்கிறவங்க முட்டாள்கள் இருக்கார்கள். அந்த காலத்துல இருந்தா இப்போ இருக்கா. Who's derived me அப்படின்னா என்னது, என்னை இது ஏளனம் செய்கிறாங்க. when I descend in the human form, நான் ஒரு ஹியூமன் ஃபார்ம்ல வந்தா என்னது, இன்னைக்கு என்ன ஒரு பெரிய பிள்ளை, நம்மள மாதிரி ஒரு ஹைட்ல ஒரு பிள்ளை தானே, அந்த மாதிரி நினைக்கிறாங்க. என்னோட சுய உருவம், இந்த மாதிரி ஒரு உருவம் இருக்கிறது அவங்களுக்கு தெரியாது. they do not know my transcendental nature and my supreme dominion. எல்லாத்தையும் நான் கண்ட்ரோல் பண்ணி, என்னோட எவ்வளவு டொமினியன் இருக்கு ஆல் தட் பி, அதெல்லாம் அவங்களுக்கு தெரிய வராது. அவங்க வந்து என்னுடைய இந்த உருவத்தை மாத்திரம் தான் பாக்குறாங்க. Understanding these 3 terms. Okay, Jananti. Jananti என்னது, புரியறது, அண்டர்ஸ்டாண்டிங், knowing about Lord Krishna in truth leads in liberation. நான் பகவானை புரிந்தா 4.9ல இருக்கு. அஜானந்தி. அஜானந்தி வந்து ignorance of Lord Krishna. பகவானை பத்தி புரியாதுக்கு, பகவான்னா என்னது தெரியாது அவனுக்கு. கண்டினியூ இந்த சைக்கிள் ஆஃப் birth and death. ஆனா
Avajananti. Ida ajananti. Ida avajananti na enadhu? Misunderstanding about Krishna will lead to increased bondage, described in Bhagavadgita 9.12, greater suffering. Ariyatanam is different. புரிஞ்சுக்கவே மாட்டேன், கண்டிப்பா நான் வரமாட்டேன், இதெல்லாம் அட்டன் பண்ண மாட்டேன். எங்கேயாவது அட்டன் பண்ணி இன்னும் நல்லா பகவானை பத்தி தெரிஞ்சு கொடுத்தனா என்ன, அந்த மாதிரி எல்லாம் பயத்திலே வரமாட்டாங்க. உங்களுக்கு வேற வேலை இல்லை சொல்லி சொல்லி நம்மளை வந்து நிறைய ஜபம் பண்ண வச்சிருவா, அதை பண்ண வச்சிருவாங்க. இதை அதுக்குள்ளேயே நிறைய பேர் வரமாட்டாங்க கிளாஸ் இதெல்லாம். சோ அது இன்னும் பாண்டேஜ்ல தான் தள்ளும். அது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இன்னைக்கு தானே நாளைக்கு வருவாங்க, இல்லடா அடுத்த வருஷம், இல்லடா அடுத்த ஜன்மம் ஹியூமன் ஃபார்ம் தான். இது இந்த வழியா தான் வெளியேற முடியும். ஒரு குதிரை கழுதையால எல்லாம் வெளியேற முடியாது. அவங்க ஹியூமன் ஃபார்ம் எடுத்து பக்தி பண்ணினாதான் இந்த சிக்கல்ல இருந்து வெளியில போடணும்னு இதுதான் வழி. அப்ப இதுல இருந்தாலும் எஸ்கேப், இந்த ஜென்மத்தை எஸ்கேப் ஆனா அடுத்த ஜென்மம் பார்க்கலாம். புழு பூச்சி இல்லாம இருந்ததுன்னா ஹியூமன் ஃபார்ம் எடுத்தா இப்போ பார்க்கலாம். சோ அந்த மாதிரி ஓகே, அவஜானந்தோட அதுதான். எஸ், அது யார் படிச்சா மாதாஜி? ராஜேஷ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எனக்கு ஹாஸ்பிட்டல் டைம் ஆயிடுச்சு மாதாஜி, லீவ் ஆயிடுச்சு. ஓகே, சாந்தி மாதாஜி இருக்காங்களா? அவங்களும் போறாங்களா? அவங்க இருக்காங்க மாதாஜி. நான் இருக்கேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மோகசா மோக கர்மானோ மோக ஞானா சஹம் ராஷசீம் ஆசிரிம் மாதாஜி. இப்ப கேட்கலாம். ராஷசீம் சைவ பிரகிருதி மோகினீம் ஸ்ரிதாஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. bewildered are attracted by demonic and atheistic views. யார் இந்த மாதிரி வந்து அசுரத்தனமான இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து எது அட்ராக்ட் ஆகும்? நாத்திகம் தான் அட்ராக்ட் ஆகும். டெமானிக் குவாலிட்டிஸ் தான் அவங்களுக்கு வந்து அட்ராக்ஷன். அதெல்லாம் தான் மூளையில போயிருக்கும். அதனாலதான் அவங்க அந்த மாதிரி எல்லாம் பேசுறாங்க நினைக்கிறாங்க. In the deluded condition, their hopes for liberation, their fruitive activities and their culture of knowledge are all defeated. அப்போ அதுல இந்த மாதிரி இருக்கிறதுனால என்னது, இந்த உலகத்தை விட்டு இந்த சிக்கலை மாட்டின்னு இருக்கோமே, விடுதலை ஆனமே, அதெல்லாம் எண்ணமே இருக்காது. அவங்க வேற தாட் ப்ராசஸ் இருப்பாங்க. திரும்பி அவங்க வந்து பிறப்பு அந்த சுழற்சியில தான் இருப்பாங்க. பிகாஸ் தேர் ஆல் கன்ஃபியூஸ்ட். அவங்களுக்கு வந்து முக்தி பெறத்துக்குள்ள அந்த ஒரு எண்ணமே இருக்காது. கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல தான் இருக்காங்க. அப்போ தேர் ஆல் டிஃபீட்டட். இந்த ஹியூமன் எடுத்துட்டு ஹியூமன் பீயிங் ஃபார்ம் எடுத்துட்டு தேர் ஆல் காட் டிஃபீட்டட் அப்படின்னு. எஸ், என்ன கொடுத்துருக்கு? ஃபேட் ஆஃப் துராத்மா. ஒரு துராத்மா. இவன் வந்து பிரகலாத் மகாராஜோட அப்பன் யாரு? இரண்யகசிபு. ஒரு துராத்மா. ஒரு வந்து அசுரி குவாலிட்டிஸ் இருக்கு. ஃபேட் ஆஃப் தோஸ் ஹூ அவுட் ஆஃப் பிவில்டர்மெண்ட் டிஸ்ரெஸ்பெக்ட் கிருஷ்ணாஸ் ஃபார்ம். வந்து அப்படி கடவுள் வந்துடணும், தூண்ல இருக்கானோ துருமில இருக்கானோ இப்படி எல்லாம் கேட்டுட்டு வந்துட்டாரே பகவான். They are attracted by demonic and atheistic views. Hopes for liberation, fruitive activities and culture of knowledge are all defeated. அது வந்து அரக்க குணம் இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரிதான் இருக்கும். அவங்க முட்டாள்களாக செயல்படுவார்கள். எஸ், சத்யபாமா படி. மகாத்மானஸ்து மாம் பார்த்த மகாத்மானஸ்து மாம் பார்த்த दैवीं प्रकृतिं आश्रिताः भजन्त्यनन् मनसो महत्वा भूतादिम् अव्ययम्. Son of Pritha, those who are not deluded. ஆனா யாரு வந்து இந்த கன்ஃபியூஷன்ல இல்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்க யாரு? ஞானி, இது பக்தர்கள் தான். Who are not deluded, the great souls are under the protection of divine nature. பகவானுடைய அருளால அவங்க வந்து ப்ரொடெக்டடா இருக்காங்க. They are fully engaged in devotional service because they know me as the supreme personality of Godhead, original and inexhaustible. நான் தான் கடவுள் அப்படின்னு, எனக்கு வந்து என்னை விட்ட வேற கதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னையே தொண்டு புரியறவங்க வந்து இந்த மாதிரி கன்ஃபியூஷன்ல இருக்க மாட்டாங்க. அவங்க எப்பவுமே என்னிடத்தில் இது ஒரு ஸ்டோரி நம்ம சொன்னேன்னு நினைக்கிறேன். நான் இல்லாட்டா அப்புறம் ஒரு நாளைக்கு சொல்றேன். கோபால். எஸ், அப்போ இது வந்து அவங்க வந்து எப்போ என்ன வந்து வழிபட்டு இருப்பாங்க. எஸ், அப்புறம் என்ன, இதெல்லாம் கெட்டவர்களோட சொல்லியாச்சு. இப்ப நல்லவாளோட வந்து 2-3 ஸ்லோகம். எஸ், ஜானி மாதா படிங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. சததம் கீர்த்தயந்தோ மாம் யதந்தஸ்ச திருடவ்ருதாः நமஸ்யந்தஸ்ச மாம் பக்த்யா நித்யயுக்தா உபாசதே. ஹரே கிருஷ்ணா. சததம் கீர்த்தயந்தோ மாம். சததம்னா என்னது? எப்பொழுதும் கீர்த்தனம் பாடிட்டு இருக்காங்க. யாரு? நல்லவர்களை பத்தி இப்ப பேசுறோமே அவளும். ஆல்வேஸ் chanting my glories, endeavoring with great determination, going down before me, these great souls perpetually worship me with devotion. அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? இப்போ என்னை நினைத்து தலை சிரம் வணங்கி தாழ்த்தி வணங்கி என்னுடைய கீர்த்தனம் பாடி என்னுடைய ஜபம் பண்ணி அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க நல்லவர்கள்.
இல்ல இப்ப நல்லவர்கள் சொல்லி. ஸோ ஆல்வேஸ் சாண்டிங் மை க்ளோரிஸ் அண்ட் இது திரும்பி ரிப்பீட் ஆயிருக்கு. அவங்க கீர்த்தனம் பண்ணுவாங்க. சத்தம் கீர்த்தனமா யதந்தஸ்ச திருடவிருத்தா, கண்டிப்பா நான் பண்ணியே ஆவேன். அந்த திருடவிருத்தாவும் இருக்கும் அவங்களுக்கு. எப்பவும் கீர்த்தனம் அப்படின்னா என்னது, ஜப்பா பண்ணுவாங்க. இப்ப நம்ம இதுல அதை எடுத்து ஜப்பா ஜப்பா சொல்றேன். அப்புறம் என்னது திருடவிருத்தா, நான் என்னாலும் சரி நான் ஜப்பா பண்ணாம விடுறது இல்லை. ஒரு மாலைன்னா ஒரு மாலை பண்ணிதான் தீருவேன். நீ ஆச்சு நான் ஆச்சு யார்கிட்ட பகவான்கிட்டயே சவால் விட்டு, எனக்கு எவ்வளவு துன்பங்கள் கொடுக்குறேன், நான் ஒன்னும் விடுறதா இல்லை. நான் ஒரு மாலையா பண்ணதான் முடியும். ஒரு மாலை பண்ணேன்னா 2வது மாலைக்கு நான் ட்ரை பண்றேன். அந்த மாதிரி பண்ணிட்டே இருக்கும். நித்திய யுக்தா உபாசத்தை, எப்போ உபாசனம் பகவானை பத்தி உள்ளது நித்தியம். அது இன்னைக்கு நான் பண்ணேன், இன்னைக்கு எனக்கு மூடு சரியில்லை நான் பண்ண மாட்டேன், நாளைக்கு ஒரு மாதிரி நல்ல மூட்ல இருக்கேன் பண்ண, அந்த மாதிரி இல்லாம எப்பவும் பண்ணணும். அப்புறம் நமந்தஸ்யமாம் பக்தியா, பக்தர்களா இருந்து நமஸ்காரம் பகவானுக்கு வந்து எப்பவுமே நமஸ்காரம் படிக்கக்கூடிய. எஸ் கமலாவணி மாதாஜி படி. கமலாவணி மாதாஜி. எஸ் ராஜேஸ்வரி மாதாஜி படிச்சுருந்தாங்க. ராஜேஸ்வரி மாதாஜி இருக்கா? ஓகே. சாந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஞான யக்ஞேன சாப்யன் ஏ யஜந்தோ மாம் உபாசதே ஏகத்வேன ப்ருதக்த்வேன பகுதா விஸ்வதோமுகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Hare Krishna. Others who engage in sacrifice by the cultivation of knowledge worship the Supreme Lord as a one without a second, as diverse in many and in the universe of form. அப்படி சில பேர் எப்படி வழிபடுறாங்க, யூனிவர்ஸ் ஆஃப் ஃபார்ம். ஐ திங்க் அடுத்த கிளாஸோட எல்லாம் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. எனிவே வில் கண்டினியூ, இருக்கே டைம் இருக்கே. அப்புறம் சில பேர் எப்படி வழிபடுறாங்க, த்ரூ நாலேஜை வளர்த்து அந்த மாதிரி இது ஞான யோகத்தால அவங்க வந்து அந்த மாதிரி வழிபடுறாங்க. ஒரு நிமிஷம் வேஸ்ட் பண்ணாம, ஒரு செகண்ட் வேஸ்ட் பண்ணாம. அண்ட் இட் டைவர்ஸ் இன் மெனி அண்ட் இந்த யூனிவர்ஸ் இருக்கும், உலகளாவிய வடிவத்தை கூட வந்து பகவானை அந்த மாதிரி நினைத்து சில பேர் வழிபடுறாங்க. எஸ் ஓகே நான் படிக்கிறேன். ஒரு நிமிஷம் இருக்கும் ஆயிடுச்சு. வந்து 2வது நீங்க எங்க போயிட்டாரு, நான் கூப்பிட்டேனே. இல்ல அத அன்மியூட் பண்ணிட்டே படிச்சிருக்கேன். அதனால வேற ஒண்ணு, அதான் காதல வேலை. நானும் படிச்சேன். ஒரு நிமிஷம். முடிச்சுடலாம் இல்லையா? இப்போ வந்து 16 இருந்து 19 என்னது, பிரபஞ்ச வடிவத்தின் வழிபடுபவர்கள். சில பேர் என்ன பண்றாங்க, அரூபரூபமா பிரபஞ்சத்தையே வந்து சூரியன் ஒரு கண்ணாகவும் சந்திரனை ஒரு கண்ணாவும் பார்த்து வந்து வழிபடுறார்கள். அப்புறம் என்னது, தேவதைகள். சில பேர் என்னது, தேவதைகளை வழிபடுகிறார்கள். அதை பத்தி தான் படிக்க போறோம். எஸ் படிங்க ராஜேஸ்வரி மாதாஜி. ஒரே அகம் ஸ்கிரீன் வரல, ஸ்கிரீன் வரல. வந்திருக்கு படிங்க. அகம் யோஜனா சதாஹாம் அகம் அசுதாகம் மந்த்ரோகம் அகம் ராஜ்யம் அகம் அக்னிர் அகம் புதம். மாதாஜி என்னாச்சு, படிக்க வரலையா உங்களுக்கு? யக்ஞ படிச்சுட்டேனே, தப்பா படிச்சேன். யக்ஞ அகம் கிரேட்டர், இருங்க, அகம் கிரேட்டர் அகம் யோஜனா அகம் ஆசுதாகம் மந்த்ரோகாம் அகாம் இவே ஜயாம் அகாம் அக்னிர் அகாம் ஹியூட்டாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி தப்பாவா இருக்க இல்லையே, இந்த உள்ளது படிச்சலாம். அதனாலதான் நான் திரும்பி சொல்றேன், திரும்பி நீங்க தப்பாவே படிச்சிருந்தீங்க. இப்போ கேளுங்க. அகம் கிரதுர் அகம் யக்ஞ அப்படின்னா என்னது, நான் அகம் சொல்றார் பகவான், சொல்றார் நான் வந்து யஜ்ஞம் பண்றவர், நான் தான் யஜ்ஞா. ஸ்வதாகம் அகம் ஔஷதம், மந்த்ரோ அகம் ஏவாக்ஞம், அகம் அக்னிர் அகம் உத்தம், எல்லாமே நான் தான். இதுதான் அப்ப சொன்னேன் இல்லையா, எல்லா இடத்துலயும் இருக்கேன்னு. பட் இட் இஸ் ஐ who I am the ritual, I the sacrifice, the offering to the ancestors, the healing herb ஔஷதம். அப்புறம் என்னது, the transcendental chant, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்ற, அதுலயும் பகவான் தான் இருக்கார். ஐ எம் த பட்டர், அந்த போடுற சாமகிரிகள் என்னெல்லாம் போடுறோம் அதுலயும் அவர் தான் இருக்கார். ஃபயர், அதுவும் அவர் தான். அண்ட் ஆஃபரிங், என்னெல்லாம் ஆஃபர் பண்றோம் எல்லாமே ஆஃபர் பண்றதும் சரி, எதுல போடுறோமோ அதுவும் சரி, யாக மந்திரங்கள்லயும் சரி, எல்லாத்தையும் நான் தான் இருக்கேன். விடுவிடுன்னு படிச்சுன்னு போலான்னு அடுத்த கிளாஸ்ல வந்துட்டாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்னோடது ஹேங் ஆயிடுச்சு மாதாஜி, என்னால கர்சர் வேலை செய்யல.
படிக்கிற மாதாஜி. படி. பிதாஹமஸ்ய ஜகதோ மாதாதாதா பிதாமஹ வேதித்யம் பவித்ரம் ஓங்காரம் ருக்ரசாமயஜூர்யேவச்ச. ரிக்ஸாம யஜுர் இச்ச 4 வேதங்கள், 3 வேதம் தான் போட்டிருக்கு. பட் ஆல் த 4 வேதாஸ் எல்லாத்தையும் பகவான் தான் இருக்கார். ஐ ஆம் த ஃபாதர் ஆஃப் திஸ் யூனிவர்ஸ், த மதர், த சப்போர்ட் அண்ட் த கிராண்ட் சைட். தாத்தா, பெரிய கொள்ளு தாத்தா யாரா இருந்தாலும் சரி, நான் தான் அப்பா, அம்மா, சப்போர்ட், கார்டியன், கிராண்ட் சைர், தாத்தா, எல்லாமே நான் தான். ஐ ஆம் த ஆப்ஜெக்ட் ஆஃப் நாலேஜ். எதை பத்தி படிக்கிறேன்? என்னை பத்தி தான் படிக்கிறேன். ஆப்ஜெக்ட் நாலேஜ் இருக்கு, எதை பத்தி? ஆனா அந்த ஆப்ஜெக்ட் என்னது? ஆப்ஜெக்ட் ஆஃப் த நாலேஜ் இஸ் பகவான் தான். The purifier and the syllable Om. Omங்கிற எழுத்திலே நான் தான் இருக்கேன். I am also the Rig Veda, Sama Veda, Yajur Veda எல்லாம் போட்டிருக்கு. அதர்வண வேதா போடல, ஆனா அதுலயும் அவர் தான் இருக்கார். போடல ஏன்னா ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த லிங்க்ல நாங்க இப்போ பக்தி சாஸ்திரி கிளாஸ் இருக்குது மாதாஜி. 7 மணிக்கு உங்களுக்கு கிளாஸ் மாதாஜி. ஓகே ஓகே, சரி சரி. I will finish before that மாதாஜி, don't worry. ஓகே ஓகே, then ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. So this I will not explain. இதை நான் ஸ்பீக் பண்ணலாம். வேதம் போட்டிருக்கு. தாத்தா, பியூரிஃபயர், ஓம்காரன், ஓம்காரத்துல அவர் தான் இருக்கார். ஃபாதர், மதர், சப்போர்ட். ஓகே, இப்ப நானே படிச்சுன்னு போட்டுமா? அப்ப கிடுகிடுன்னு ஆயிடும். கதிர் பர்த்தா பிரபு சாட்சி நிவாச சரணம் சுஹத் பிரபவஹ பிரளயஹ ஸ்தானம் நிதானம் பீஜம் அவ்யயம். ஐ எம் த கோல். எதை இலக்காக நினைத்து நம்ம இவ்வளவு எல்லாம் பண்றோமோ அந்த இலக்கு என்னது? கிருஷ்ணர் தான். The sustainer, the master, the witness, the abode. அந்த இடத்தில் தான் போனோம். The refuge. அவர் இடத்துல தான் சரணாகதி, வேற இடம் இல்லை. அவர் தான் மாஸ்டர், எல்லாத்துக்கும் விட்னஸ். பரமாத்மா இருந்து உள்ள சாட்சியா இருக்கிறோம் அவர் தான். எல்லாத்தையும் மெயின்டைன் பண்றார். அண்ட் த மோஸ்ட் டியர் ஃப்ரெண்ட், நம்மளுடைய எல்லா சுஹൃத் அவர் தான். நம்மளுடைய வந்து பெஸ்ட் ஃப்ரெண்ட். ஐ எம் த கிரியேஷன் அண்ட் அனிலேஷன். இந்த கிரியேட் பண்றதும் அவர் தான், இந்த உலகத்தை அப்புறம் அழிக்கிறதும் அவர் தான். the basis of everything, the resting place and the eternal seed. तपाम्यहम् अहं वर्षं निग्रहामि उत्सृजामि च अमृतं चैव मृत्युश्च सदसच्चाहम् अर्जुन. Oh Arjuna, I control heat, the rain and the drought. எல்லாமே என்னோட கண்ட்ரோல்ல தான் நடக்குது. I am immortality and I am also death personified. என்னது? அவர் வந்து உயிர் பெற்று எழுந்தார், அவர் வந்து பிறவி எடுத்தார், அந்த மாதிரி இதே கிடையாது. அண்ட் வந்து டெத்தும் என்னது? அவரால் தான் கிரியேட் பண்ணிருக்கோம். டெத்தும் வருதுன்னா அவரோட இதனாலதான் வரும். Both being and non-being are in me. எல்லாம் இருக்கிறதும் non-living, living எல்லாமே அவரிடத்தில் தான் இருக்கு. அதுதான் வெளிப்படும். திரைவித்யமாம் சோமபா பூத பாபா யஜ்ஞைரிஷ்ட்வா ஸ்வர்கதிம் பிரார்த்தயந்தே தே புண்ணியமசாத்ய சுரேந்திர லோகம் அஷ்னந்தி திவ்யான் திவி தேவ போகான். Those who study the Vedas and drink the soma juice. அப்படின்னா என்னது? வேதங்களை மாத்திரம் படிக்கிறோம், அதான் பக்தி இல்லாம படிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? நல்ல காரியம் தான். வேதங்களை படித்த என்ன பண்ணுவா? நம்ம இதெல்லாம் நம்ம வேதா வயசு பார்த்துட்டோம். எங்க போவாவா? சொர்க்கலோகத்துக்கு போவா. அவங்க வந்து நல்ல புண்ணியம் எல்லாம் பண்ணனால நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த சோமா ஜூஸ் குடிக்க கிடைக்கும், எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. சீக்கிங் த ஹெவன்லி பிளானட்ஸ் வர்ஷிப் மீ இன்டைரக்ட்லி. அந்த மாதிரி புண்ணிய காரியங்கள் எல்லாம் பண்றவங்க என்ன பண்றாங்க? இன்டைரக்டா என்ன வர்ஷிப் பண்றாங்க. ஆனா என்ன ஆகும்? they take birth on the planet of Indra where they enjoy godly delights. அங்க வந்து அங்க பிறப்பார்கள், அங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஆனா அடுத்த சோதனை கொடுத்திருக்கோம். they ultimately come to the மாதிரி ரோலர் கோஸ்டர் மாதிரி, ஜெயண்ட் வீல் மாதிரி திரும்பி வருவா. தேதம் புக்த்வா ஸ்வர்கலோகம் விஷாலம் க்ஷீணே புண்ணியே மத்யலோகம் விஷந்தி ஏவம் த்ரயீ தர்மம் அனுப்ரபன்னா கதாகதம் காம காமா லபந்தே. when they have thus enjoyed heavenly sense pleasure, they return to this mortal planet again. புண்ணியங்கள்லாம் அதெல்லாம் முடிஞ்சப்புறம் என்ன பண்ணுவா? திரும்பி இந்த உலகத்துல பிறக்கதான் வேணும். they return to this mortal planet again. Thus through the Vedic principles they achieve only flickering happiness. ரொம்ப டெம்பரரியான ஒரு ஹாப்பினஸ் தான் அவங்களால அனுபவிக்க முடியும். வேண்டாம். ये अपि अन्य देवता भक्ता यजन्ते श्रद्धयान्विताः ते अपि माम् एव कौन्तेय यजन्ति अविद्धि पूर्वकम्. Whatever a man may sacrifice to other gods, who son of Kunti, is really meant for me alone. தேவதைகள் எல்லாம் அவங்க வழிபடுறாங்க. Actually this all indirectly they are worshipping me. அவங்க வந்து they sacrifice. It is all actually meant to me. நான் தான் வந்து இப்போ ஒரு லட்சுமிக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் கொடுத்திருக்கேன். லட்சுமி தேவி உன்னை வழிபடுறவங்க வந்து பணத்தை கொடு, வேற ஒரு கடவுள் சரஸ்வதி தேவி நீ வந்து எல்லாருக்கும் ஞானத்தை கொடு, அந்த மாதிரி ஒருத்தருக்கு டிபார்ட்மெண்டா கொடுத்திருக்கேன். அவங்க வந்து இன்டைரக்டா என்ன வழிபடுறாங்க, ஏன்னா நான் தான் அவங்க மூலமா அவங்களுக்கு எல்லாம் இது அருள் புரியறேன். பட் இட் இஸ் ஆஃபர்ட் வித்வுட்
O son of Kutti is really meant for me alone, but it is offered without true understanding. Puriyama, they are getting the benefits. And எல்லாம் நமக்கு சொல்லி கொடுக்க நினைச்சேன், but we already know, and for time short, இது வந்து முடிச்சோம். अहम हि सर्वयज्ञानां भोक्ता च प्रभुरेव च न तु माम् अभिजानन्ति तत्त्वेनातश्च स्यवन्ति ते. I am the only enjoyer, master of all sacrifices. எல்லா யஜ்ஞத்துக்கும் நான் தான் அதிபதி. எல்லாம் ஓம்னு ஆரம்பிக்கிறாங்க, அதெல்லாம் யாருக்கு போறது? எல்லாமே கடவுளுக்கு, பகவானுக்கு, கிருஷ்ணருக்கு தான் போகுது. I am the master of all sacrifices. Therefore, those who do not recognize my true transcendental nature fall down. அதனால இது புரிஞ்சுன்னு நம்ம வந்து யஜ்ஞம் பண்ணவே தவிர, நான் சூரியனுக்கு ஒரு யஜ்ஞம் பண்றேன், வேறொரு கடவுளுக்கு யஜ்ஞம் பண்றேன், ஆனா கடவுளுக்கு பகவானுக்கு போய் சேர்றதுன்னு தெரியாம பண்றவங்க என்னது, they again fall down. அவங்களுக்கு வந்து புண்ணியம், அவங்களுக்கு வந்து இது கிடைக்காது, என்னுடைய உலகத்துக்கு வர அந்த வழி கிடைக்காது. யாந்தி தேவவிரதான் தேவான் பித்ருவியாந்தி பித்ருவிரதாக பூதானி யாந்தி பூதேஜ்ய யாந்தி மத்யாஜினோ அபிமாம். Those who worship the demigods will take birth among the demigods. Those who worship ghosts and spirits will take birth among such beings. But those who worship ancestors go to the ancestor, and those who worship me will live with me. யாரு எப்படி இந்த தேவர்களை வழிபடுறவங்க தேவரோட உலகத்துல போவா. ஆன்சிஸ்டர்ஸ், சரி, நம்ம வந்து பூ உலகத்துல இருக்கோம் இல்லையா, அதுக்கு மேல பூவர் உலகம், அதுதான் ஆன்சிஸ்டர்ஸ். அந்த அவங்க வந்து நிறைய வந்து முன்னோர்களை வழிபடுறவங்க நிறைய பேர் இருக்கா. பண்ணக்கூடாதுன்னு கிடையாது, பட் அதே பண்ணுவா நிறைய. அல்ல கோஷ வழிபடுவா, அப்ப அந்த மாதிரி உலகத்தான் அவ வந்து பிறப்பார்கள். ஆனா கிருஷ்ணரை வழிபடுறவங்க கிருஷ்ணரோட உலகத்துக்கு. பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் யோ மே பக்தியா பிரயச்சதி ததஹம் பக்தி உபஹிருதம் அஸ்னாமி பிரயதாத்மனஹ. If one offers me with love and devotion a leaf, a flower, fruit or water, I will accept it. இதெல்லாம் நம்ம இப்போ ரீசெண்டா படிச்சதுதான். ஸோ எக்ஸ்பிளனேஷன் டீட்டெயில் அவசியம் இல்லை. எதுவுமே நம்ம வந்து பகவானுக்கு என்ன ஆஃபர் பண்ணாலும் அவரை வந்து பெருசாலாம் கேட்கவே இல்லை. சப்பன் போகலாம், 56 டிஃப்ரெண்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் பண்றாங்க, பண்ண முடியும்லாம் பண்ணலாம். ஆனா அவர் கேட்டதெல்லாம் வெரி சிம்பிள். ஒரு லீஃப், ஃப்ளவர், ஒரு லீஃப்னா துளசி இல்லை, ஃப்ளவர், ஃப்ரூட் ஆர் வாட்டர், எதுவுமே பக்தியோட நாங்க வந்து பக்தி உபகிருத்தம், பக்தியோட கொடுத்தா என்னது அஸ்னாமி பிரயதாத்மன, நான் வந்து கண்டிப்பா அதை ஏத்துப்பேன். யத் கரோஷி யத் அஸ்னாசி யத் ஜுஹோஷி ததாசி யத் தபஸ்யசி கௌந்தேய தத் புருஷம தர்ப்பணம். என்னது எதெல்லாம் நீங்கள் செய்கிறீர்கள், ஓ சன் ஆஃப் புத்தி, all that you do, all that you eat, all that you offer and give away, as well as all austerities. என்னெல்லாம் தபஸ் பண்றீங்களோ, தபஸ்னா என்னது, இப்ப நீங்க கிளாஸ் அட்டென்ட் பண்றது இட்ஸ் a big தபஸ். 2 hours உட்காந்து பண்றீங்க இல்லையா, அட்டென்ட் பண்றீங்களே, இது எல்லாமே எங்க போய் சேரும், பகவான் இடத்துல தான். பகவானை நினைத்து பண்ணாங்க. That you may perform should be done as an offering to me. பகவான் ஒரு நன்றி தெரிவித்துதான் நம்ம இதெல்லாம் பண்ணணும். வேண்டாம் शुभा अशुभ फलैरेवं मोक्षसे कर्म बंधनैः संन्यास योग युक्तात्मा विमुक्तो माम् upayishyasi. In this way you will be freed from bondage to work and its auspiciousness or inauspicious results. இதனால பகவானை நினைத்து நம்ம என்ன பண்ணாலும் அது வந்து ஆஸ்பிஷியஸ், நல்லதா முடியும், இல்ல கெட்டதான ரிசல்ட்டாவும் முடியலாம். எப்படி இருந்தாலும் சரி, பகவானை நினைத்து நம்ம பண்ணும்போது என்ன ஆகும், இதோட பந்தத்திலிருந்து நம்ம வந்து விடுபட்டு விடுவோம். பாண்டேஜ், இந்த பாண்டேஜ் வந்து நமக்கு விடுபட்டு விடுவோம். With your mind fixed on me in this principle of renunciation, you will be liberated and come to me. Renunciation of what? The result. நம்ம என்ன பண்றோமோ அது வந்து ரிசல்ட்டுக்கு இது ஆசைப்படாம, பலநோக்கு செயல்களை வந்து ஆசைப்படாம நம்மளோட கடமை அப்படின்னு நினைச்சு பண்ணும்போது என்னது, நம்ம வந்து இந்த பாண்டேஜ் வந்து விடுபட்டு இருப்போம். And we will reach Bhagwan's abode. समो अहम सर्वभूतेषु न मे द्वेष्यो अस्ति न प्रियः ये भजन्ति तु मां भक्त्या मयि ते तेषु चाप्यहम. I envy no one. பகவானுக்கு யாரிடத்தும் பார்ஷியாலிட்டி இல்ல. இவ பெரிய பணக்காரி, இவ நல்லா அழகா இருக்கா, இவ பெரிய குடும்பத்துல நல்ல வெல் ரெட் ஒரு வெல் ரொம்ப ஃபேமஸ் அந்த மாதிரி இருந்ததுனாக்கா, நான் வந்து பௌதிக உலகத்தை ரொம்ப ஆக்ட்ரஸ் இது மாதிரி பாலிட்டிஷியன், அதனால அது அப்படியெல்லாம் பகவான் நான் வந்து அவர் பார்ஷியல்லாம் பண்ண மாட்டேன். அவர் பக்தியாலதான் அவரை வந்து இது இழுக்க முடியுமே தவிர அதர் திங்ஸ் will not matter. I envy no one, no, nor I am partial to anyone. I am equal to all, but whoever renders service unto me in devotion is a friend in me, and I am also a friend to him. யாரு பக்தியோட செய்யறாளோ அவளுடைய நான் பெஸ்ட் ஃப்ரெண்டு, அவனும் என்னுடைய ஃப்ரெண்டு, நானும் அவனுக்கு ஃப்ரெண்டா இருப்பேன்.
अपि चेत् सुदुराचारो भजते माम् अनन्यभाक् साधुरेव समन्तव्य सम्यक् व्यवसितो हि सः. Even if one commits the most abominable action, if he is engaged in devotional service, இப்பதான் முடிச்சோம் நம்ம எதெல்லாம் நம்ம வந்து தகாத செயல்கள்லாம் செய்யறான். சிலப்போ அப்படி ஆயிடும். டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும் போதும் ஏதோ ஒரு தவறுதல் அந்த மாதிரி ஆயிரத்தினால என்னது அவனை வந்து நம்ம வந்து வீழ்ச்சி அடைந்து விட்டான் வந்து நினைக்க கூடாது. He is to be considered saintly because he is properly situated. அவன் பக்தி பாதையில இருக்கிறதுனால அவன் வந்து திரும்பி மீண்டு அவன் பக்தியில வருவோம். அப்ப he is not a fallen soul நினைக்க கூடாது. क्षिप्रं भवति धर्मात्मा सश्वच्छान्तिं निगच्छति कौन्तेय प्रतिजानीहि न मे भक्त्य न मे भक्तः प्रणश्यति. He quickly becomes righteous and attains lasting peace. O son of Kunti, declare it boldly that my devotee never perishes. என்னுடைய பக்தன் எப்பவும் அழிய மாட்டான். அவன் எப்பவுமே அவனை வந்து காப்பாற்றான். நான் தான் காப்பாற்றினே இருப்பேன். சோ அவன் வந்து தப்பு பண்ணினாலும் அதுல இருந்து மீண்டு திரும்பி அவன் பக்தி சேவை பண்ண அவன் வந்து தூய்மையாகி அவன் வந்து அழியவே மாட்டாங்க. இது என்பது தைரியமா யார்கிட்டம்னா சொல்ல வேண்டாம். மாம் ஹி பார்த்த வியபாஸ்ரித்ய ये अपि स्युपापयोनयः श्रियो वैश्यस्तथा शूद्रस्ते अपि यान्ति परां गतिम्. O son of Pritha, those who take shelter in me, though they be of lower birth, like women, vaishyas and shudras, can attain the supreme destination. இப்பதான் நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணினோம். So again that explanation is not needed. சும்மா நம்ம அது ரிவிஷன் தான் பண்ணிருக்கோம். So we will just finish it. அடுத்த கிளாஸ் we are all waiting. किं पुनर्ब्राह्मण पुण्या भक्ता राजश्रयस्तथा अनित्यं असुतं लोकम् इमं प्राप्य भजस्व माम्. How much more this is so of the righteous brahmanas, the devotees and the saintly king. Therefore, having come to this temporary miserable world, engage in loving service unto me. Arjuna என்ன சொல்றார், இந்த இதுல வந்திருக்க நீ மாட்டின் விட்டு இந்த உலகத்துல வந்திருக்க, ஆனா இதுல விடுறதுக்கு என்ன இதுக்கு முன்னாடி சொன்ன வைஷ்யா சூத்ராஸ் அண்ட் அவளே வந்து டெலிவர் பண்றதுக்கு ரெடியா இருக்கார் பகவான். ஆனா உங்களை அந்த மாதிரி ஒரு பிராமணர்கள் யாரெல்லாம் நல்லா கற்றறிந்து நல்லா பிராமணர்களா இருக்கா, என்ன டிவோட்டியா என்னுடைய டிவோட்டிஸ் இருக்காங்க, அந்த கிங்ஸ் செயின்ட்லிங் அவளை பத்தி கேட்கவே வேண்டாம். அவளுக்கு டெஃபினட்டா என்னுடைய உலகத்துல வர்றதுக்கு அவங்களுக்கு இந்த டெம்பரரி உலகத்துல இருந்து தப்பிச்சு என்னுடைய உலகத்துக்கு அவங்களால வர முடியும். ஏன்னா அவங்க வந்து லவ்விங் சர்வீஸ் என்கேஜ், they are all engaged in loving service unto me. Yeah, the last one. Manmana bhavamat bhakto madhyaji mam namaskuru mame vaishyasi yuktvavam atmanam matparayanah. அதனால என்ன பண்ணோம், engage your mind always in thinking of me, offer obeisances and worship me, being completely absorbed in me, surely you will come to me. அப்ப எப்பவும் பகவானை நினைத்துட்டே இருக்கணும். ஆல்ரெடி 8th சாப்டர்ல நம்ம பார்த்தோம், அந்த காலேச்ச மாமே அதுலயும் நம்ம பார்த்தோம். நமக்கு அந்த காலம் எப்போ வரும் தெரியாது. சோ நம்ம வந்து இது வர்ஷிப் பண்ணணும், பகவான் எப்பவுமே நினைத்து. எஸ், இது மாத்திரம் படிச்சு விடுறாடா, நான் படிச்சு விடுறேன். ஏன்னா இதுல வந்து நான் போடுறேன். ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्री कृष्ण अर्जुन संवादे राजविद्या राजगुह्यं योगो नाम 9मो अध्यायः. हरे कृष्णा. ओम शरणं।